विनायक मूर्ति की जय। जानकी कांत स्मरणम जय जय राम राम। गोपिका जीवन स्मरणम गोविंदा गोविंदा। हर हर नमः पार्वती पतये हर हर महादेव। श्री सद्गुरु स्वामी नः जय। आंजनेय स्वामी नः जय। सदा बाल रूप विघ्नद्रिहंत्री महादंती वक्त्रापि पंचास्यमान्या विधीन्द्रादि मृग्या गणेशाभिधामे विधत्तां श्रियं कापि कल्याणमूर्तिः श्यामा काचन चंद्रिका त्रिभुवने पुण्यात्मनामानने सीहिमा शून्यकवित्ववर्षजननी याः कापि कादम्बिनी महारारातिमनोविमोहनविधौ काचित्तमः कन्दली कामाक्ष्याः करुणाकटाक्षदधी कामायमेकल्पतां शारदा शारदाम्भोजवदना वदनाम्बुजे सर्वदा सर्वदास्माकं सन्निधिं सन्निधिं क्रियात् श्रुतिस्मृतिपुराणानाम् आलयं करुणालयं नमामि भगवत्पादशङ्करं लोकशङ्करं सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्पराम् अपारकरुणासिन्धुं ज्ञानदं शान्तरूपिणं श्रीचन्द्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहं यदीयाङ्घ्रिचिन्तासुपूता च वाणी यदीयं स्वरूपं सदा ध्यानयोग्यम् तमेवेन्दुचूडाख्यदिव्यावतारं मनोवाक्शरीरैः गुरुश्रेष्ठमीडे सदात्मध्याननिरतं विषयेभ्यः पराङ्मुखं नौमि शास्त्रेषु निष्णातं चन्द्रशेखरभारतीं दोहर्भिर्युक्ता चतुर्भिः स्फटिकमणिमयीं अक्षमालां दधाना हस्तेनैकेन पद्मं सितमपि च शुकं पुस्तकं चापरेण भासा कुन्देन्दुशङ्खस्फटिकमणिनिभा भासमाना असमाना साह मे वाग्देवतेयं निवसतु वदने सर्वदा सुप्रसन्ना कूजन्तं राम रामेति मधुरं मधुराक्षरम् आरुह्य कविता शाखां वन्दे वाल्मीकिकोकिलं वाहल्मीकेः मुनिसिंहस्य कवितावनचारिणः शृण्वन् रामकथानादं को न याति परां गतिं यः पिबन् सततं रामचरितामृतसागरम् अतृप्तः तं मुनिं वन्दे प्राह चेतसमकल्मषम् आहञ्जनेयमतिपाटलाननं काञ्चनाद्रिकमनीयविग्रहं पारिजाततरुमूलवासिनं भावयामि पवमाननन्दनं वैदेहीसहितं सुरद्रुमतले हैहिमे महामण्टपे मध्ये पुष्पकमासने मणिमये वीरासने सुस्थितम् अग्रे वाचयति प्रभञ्जनसुते तत्त्वं मुनिभ्यः परं याः क्षान्तं भरदादिभिः परिवृतं राहमं भजे श्यामलं नमोऽस्तु रामाय सलक्ष्मणाय देहव्यै च तस्यै जनकात्मजायै नमोऽस्तु रुद्रेन्द्रयमानिरेभ्यः नमोस्तु चंद्रार्कमरुद्गणेभ्यः पीतांबरं
करविराजितशङ्खचक्रकौमोदकीसरसिजं करुणासमुद्रं राधासहायम् अतिसुन्दरमन्दहासं वाहतालयेशमनिशं हृदि भावयामि श्रुतिस्मृतिपुराणोक्तधर्मघोषणनिस्तुलं भक्तवात्सल्यजलधिं पूर्णानुग्रहकारिणम् उपन्यासमहारत्नम् अज्ञातकटुभाषणम् अनन्तरामयोगीन्द्रं मद्गुरुं श्रेयसे भजे मूकं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपा तमहं वन्दे परमानन्दमाधवं भक्तवात्सल्यजगधेः परमानन्दरूपिणः अस्मदाचार्यराजस्य प्रपन्नोऽस्मि पदाम्बुजं त्र्यम्बकपुराधीशं गणाधिपसमन्वितं गजारूढमहं वन्दे शास्तारं कुलदीवतं विराजन्तं त्रिनयने वळ्ळीसेनापतिं प्रभुं वाञ्छितार्थप्रदं वन्दे षण्मुखं कुलदीवतं बुद्धिर्बलं यशो धैर्यं निर्भयत्वमरोगता अजाड्यं वाक्पटुत्वञ्च हनुमत्स्मरणात् भवेत्। अञ्जिरे ओन्रु पेट्रानञ्जिरे ओन्रैत्ताभि अञ्जिरे ओन्राराग ஆஹாரியர்க்காக ஏகி அஞ்சிரே ஒன்று பெற்ற அணங்கைக் கண்டு அயலாரூரில் அஞ்சிரே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான் ஊஹு நிறைச்சுவர் வைத்து கண்பு தூண் நாட்டி புரோமம் மேய்ந்து ஒன்பது வாசல் தாகானுடைய குரம்பை பிரியும் போது உந்தன் சரணமே சரணம் என்றிருந்தேன் தேனுடை கமல திருவினுக்கரசே திருகி கொள்மா நெடுங்கடல் கிடந்தாய் நாகானுடை தவத்தால் திருவடி அடைந்தேன் நைமிஷாரண்யத்தொழுந்தாய் ஸ்ரீஹரயே நமஹ சீதாலக்ஷ்மண பரதசத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீராமச்சந்திராய பரபிரம்மணே நமஹ குருபவனபுரேஷாய நமஹ சத்குருச்சரணாரவிந்தாபியாம் நமஹ வாக்தேவ்யை நமஹ ஓம் ஹனுமதே நமஹ ஸ்வஸ்த்யஸ்து சமஸ்த சத்மங்களானி சந்து சமஸ்த ஐஸ்வர்ய ப்ராப்திரஸ்து ஸ்லோகைகலேஷ ஸ்ரவண பட்டன மாத்ரேன பக்துஷ்ச ஸ்ரோஹோத்ரீணாம் தர்மாதி நிகித புருஷார்த்த சித்தி பிரதே சமஸ்த கலிகல்மஷாபனோதன பட்டுதரே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகீய ஆதிகாவியே பாலகாண்டே அத்ய வர்த்தமான கதா பிரசங்கஹ பூர்வகதா சங்கிரஹஶ்ச ஸ்ரீஹரயே நமஹ ஸ்ரீஹப்பதிகான ஸ்ரீ குருவாயூரப்பனுடைய பரமானுக்கிரக விசேஷத்தால நடந்து வரக்கூடிய இந்த சிரவண யஜ்யத்தில் பூர்வ சரித்திரத்தில் 12 வயசு குழந்தையாக இருக்கக்கூடிய ஸ்ரீராமனை தன்னுடைய யாகத்தை ரட்சிப்பதற்காக அழைச்சிட்டு போகிறதுக்காக வந்த விஸ்வாமித்திரர் தசரத மகாராஜாவுக்கு எடுத்து அவதாரத்துடைய தத்துவத்தை ரகசியத்தை எடுத்து உபதேசம் பண்ணுற ராமாவதாரத்தில் பகவான் பரமாத்மானு தெரிஞ்சின்றவா ரொம்ப ரொம்ப குறைச்சல் ஸ்திரீகளிலும் 3-4 பேர் சுமித்ரைக்கு தெரியும் தாரைக்கு தெரியும் மந்தோதரிக்கு தெரியும் சபரிக்கு தெரியும் புருஷாரில் பார்த்தேன்னா ரிஷிகளுக்கு தெரியும் அந்த ரிஷிகளுடைய பிரதிநிதியாக விஸ்வாமித்திரர் அகம் வேத்மி மகாத்மானம் ராகமம் சத்யபராக்கிரமம் வசிஷ்டோபி மகா தேஜாஹ ஏஹே சேமே தபசிஸ்திதாக எந்த பிரபுவுக்கு பிறப்பு கிடையாதோ அந்த பிரபு அவதாரம் பண்ணி வந்திருக்கான் சர்வேஸ்வரன் ராமனா வந்திருக்கார் அஜாயமானோ பகுதா விஜாயத்தே அப்படின்னு வேதம் சொல்லித்தே இவன் பிறந்திருக்க குழுவன் நீ நினைக்கிற
ஆனால் பிறப்பற்றவன் பல அவதாரங்கள் பண்ணக்கூடிய சமயத்தில் இப்போது ராமாவதாரம் பண்ணிருக்கான் என்று எனக்கு தெரியும்னு நேற்றைய தினம் பர்ஜூர் சாஸ்திரியால் பண்ண ரசனிஷந்தினியிலேந்து அந்த சமயத்தை என்னென்ன வியாக்கியானங்களை தோணும்படியாக பகவான் ஸ்பூர்த்தி கொடுத்தாரோ அந்த ஸ்பூர்த்திக்கு ஏற்றாப்பில் நேற்றைய தினம் சில வியாக்கியானங்களை பார்த்து பூர்த்தி செய்தது. இதில் ரொம்ப ரசமான ஒரு விஷயம், பிறப்பில்லாத பிரபு அவதாரம் பண்ணி வந்திருக்கான்னு நமக்கு ஞாபகப்படுத்துறதுக்கு வால்மீகி ஒரு ஹிடன் க்ளூ வச்சிருக்கார் ராமாயணத்தை. ராமாவதாரத்திலையும் சரி கிருஷ்ணாவதாரத்திலையும் சரி பகவான் எந்த மாசத்தில் அவதாரம் பண்ணார், எந்த பட்சத்தில் அவதாரம் பண்ணார், எந்த திதியில் அவதாரம் பண்ணார், எந்த நட்சத்திரத்தில் அவதாரம் பண்ணார், அந்த சமயத்தில் எத்தனை கிரகங்கள் உச்சமானது எல்லாத்தையும் சொன்னவர், எந்த வருஷத்தில் அவதாரம் பண்ணாருங்கிறத மாத்திரம் சொல்லலை. பிரபவாதி சச்சி சம்பத்சரானா மத்தியன்னு சங்கல்பத்தை சொல்கிறோமோனோ இந்த பிரபவ விபவன்னு வரக்கூடிய வருஷங்கள் 60 வருஷங்களில் ஏதாவது ஒரு வருஷத்தில் தானே அவதாரம் பண்ணிருக்கணும் சுவாமி. ஆனால் நீங்கள் ராமாவதாரத்துலையும் பாருங்கோ கிருஷ்ணாவதாரத்துலையும் பாருங்கோ இது கான்ஸ்பிக்வஸ் ஒமிஷனாக இருக்கு. கான்ஸ்பிக்வஸ் ஒமிஷன்னா வால்மீகிக்கு தெரியாமல் இல்லை, வேணும்னு சொல்லாமல் விட்டுருக்காருன்னா நாம் அனுமானம் பண்ணும்படியா இருக்கு. அப்படி அவர் சொல்லியிருந்தார்னு வச்சுங்கோ, சார்வதி வருஷத்தில் அவதாரம் பண்ணார் சுவாமி, ஏதோ ஒரு சார்வதியில் அப்படி சொல்லியிருந்தாருன்னா என்னாகும், யாரோ ஒரு ஜீவன் அவன் சார்வதி வருஷம் ராமநவமியெல்லாம் முடிஞ்சப்புறம் பிறந்தான், அடுத்த சார்வதி வருஷத்துக்குள்ள விகாரி வருஷத்திலேயே பகவான்கிட்ட போய் சேர்ந்து விட்டான் சஷ்டதி மூர்த்தி ஆகிறதுக்கு முன்னாடி. ஒரு ராமநவமி கூட ஜென்மா அதை பார்க்காம போயிடுவேன், ஏன்னா சார்வதியில் தான் பகவான் அவதாரம் பண்ணார்னா மனுஷ மனசு நினைக்கும் சார்வதிக்கு சார்வதி 60 வருஷத்துக்கு ஒரு முறை ராமாவதாரத்தை கொண்டாடினா போகணும்னு தோணி போயிடு போனோம். அதனால் எந்த வருஷத்தில் பிறந்தான் பகவான் என்று மாத்திரம் சொல்லலை. நாம் எந்த வருஷத்தில் பிறந்தோன்னு தெரியும், இருந்தாலும் அழிந்து போகக்கூடிய சரீரம்தான் நாம் நினச்சிருக்கக்கூடிய நமக்கே பிரதி வருஷம் பிறந்த நாள் கொண்டாடணும் அப்படின்னு இருக்கக்கூடிய சமயத்தில் பகவானுக்கு பிரதி வருஷம் இல்லை, பிரதிக்ஷணம். நித்திய மகோத்சவ கோவிந்தா அப்படின்னு பத்ராச்சல ராமதாசர் பாடினார், அவனுடைய உற்சவமானது நித்திய மகோத்சவமாக இருக்கு. அதனால பிரதி வருஷம் கொண்டாடணுங்கிறதுக்காக எந்த வருஷத்தில் பகவான் அவதாரம் பண்ணாருங்கிறத சொல்லலை. இது அஜாயமானோ பகுதா விஜாகதே என்ற ஸ்ருதிக்கு உகந்ததாக இந்த விஷயம் இருக்கிறதாக படுறது மனசுக்கு. அதை விஸ்வாமித்திர மனசில் வச்சுட்டு வேதங்களெல்லாம் எந்த ஒரு பரம்பொருளை பேச முடியாமல் கையை விரிச்சிருக்கோ அப்பேற்பட்ட பிரபு ராமனாக வந்திருக்கான், இது உனக்கு தெரியுதே எனக்கு தெரியும். அகம்வேத்மி இந்த வாக்கியம் எப்படி இருக்குனாக்க வேத வாக்கியத்தை அப்படியே பேரஃப்ரேஸ் பண்ண மாதிரி இருக்குது. வேதத்தில் ரிஷி சொன்னார், வேதாகமேதம் புருஷம் மகாந்தம், இந்த வேதாகம் தான் அகம்வேத்மின்னு வந்துடுச்சு, புருஷம் மகாந்தம் தான் மகாத்மானம்னு வந்துடுச்சு, ஆதித்யவர் நந்தம சஸ்து பாரே, அதான் ராமம் சத்யபராக்கிரமம். இப்படி வேத வாக்கியத்தை பேரஃப்ரேஸ் பண்ணுற மாதிரி ராமாயண ஸ்லோகம். இவனை நான் எப்படி தெரிஞ்சுட்டுருக்கேன் தெரியுமா, மகாத்மாவாக தெரிஞ்சுட்டுருக்கேன். மகாத்மான்னு சொன்னால் எவர் ஒருத்தர் நினைச்சதை பேசி பேசுவதை நடத்தி காட்டுறாரோ அவர் தான் மகாத்மா. மனசேகம் வச்சசேகம் கர்மண்யேகம் மகாத்மனான்னு சுபாஷிதம். எந்த விதமான சிரமம் யாருக்கு வந்தாலும் அதை போக்கி வைக்கிறது அப்படின்னு மனசால் கங்கணம் கட்டின்ட்டுருக்கான், மனசில் கட்டின்ற கங்கணத்தை வாயாலேயும் சொல்லியிருக்கான், அதை செயல்படுத்துறதுல கொஞ்சம் கூட பின்வாங்க மாட்டான்ங்கிற நம்பிக்கையில் வந்திருக்கேன். அகம்வேத்மி மகாத்மானம் ராகாமம் சத்யபராக்கிரமம். இந்த மகாத்மானங்கிற பதத்துக்கு பரிசுரி சாஸ்திரிவாள் மகான் ஆத்மா ரூபா கிருதிகி எஸ் சகா மகாத்மா அப்படின்னு அர்த்தம் பண்ணிருக்க, பார்க்க பார்க்க திகட்டாத ஒரு திவ்ய ரூபத்தோடு இருக்கக்கூடிய பிரபு. பின்னாடி ஆரண்ய காண்டத்தில் ரிஷிகள்லாம் வந்து பகவானுடைய ரூபத்தை பார்த்து பிரமிச்சாள்னு ஸ்லோகங்கள்லாம் இருக்கு. ரூபசங்கனம் லக்ஷ்மீம் சௌகுமாரியம் சுவேஷதாம் ததிருஷு விஸ்மிதாகாரா ராகமஸ்ய வனவாசினா
வனத்தில் வாசம் பண்ணக்கூடிய ரிஷிகள்லாம் ராமனுடைய திவ்ய ரூப லாவண்யத்தையும் சொல்ல முடியாத அழகையும் யௌவனத்தையும் பார்த்து ஆச்சரியப்பட்டார்கள்னு இருக்கு. அதை பிரமாணமாக வச்சுட்டு மகாத்மாங்கிறதுக்கு இப்படி அர்த்தம் பண்ண சத்திய பராக்கிரமங்கிற பதம் ரொம்ப ரொம்ப ரசமான பதம். இதுக்கு பர்த்ருஷாஸ்திர வாழ்பன் இருக்கக்கூடிய அர்த்தங்களை அடியேன் தெரிஞ்சுட்டு மட்டும் முதல்ல சொல்லி விடுறேன். சேதுரு சாஸ்திரவாள் வேற ஒரு திருஷ்டி கோணத்திலேருந்து இதுக்கு பலவிதமாக அர்த்தம் பண்ணிருக்காள். இந்த சத்திய பராக்கிரமங்கிற பதத்துக்கு அதாவது சத்தியபரர்கள் அப்படின்னு சொன்னாக்க சாதுக்கள் கபடமில்லாமல் இருக்கக்கூடியவர்கள். அந்த சாதுக்களை நோக்கியே போகக்கூடிய தன்மை கொண்டு வந்து தேஷு ஆக்கிரமணம் அபிகர்மம் அபிகமனம் எஸ் சகா சத்தியபராக்கிரமா அதவா அதுவா சத்தியபரர்கள்னு சொன்னால் சத்தியத்தையே பெரிய ஒரு லட்சியமாக சத்தியத்து மேலேயே மனசை முழுக்க செலுத்தி இருக்கக்கூடிய ஞானிகள். அந்த ஞானிகள் விஷயத்தில் ஞானிகள் பக்கத்திலேயே போகணும்னு ஆசைப்படக்கூடியவன் சத்தியபராக தேஷு ஆக்கிரமணம் அபிகமனம் எஸ்எஸ்ஹா சத்தியபராக்கிரமா. சரி, சின்ன குழந்தையாக இருக்கானே, யாரை வதம் பண்ணோம் யாரை வதம் பண்ணக்கூடாதுன்னு தெரியாமல் சாதுக்கள் மேலே பானத்தை போட்டுவிட்டான்னா அபச்சாரம் வந்துடுமேன்னு கவலைப்படுறியா? சதி அபராக்கிரமஹ, சாதுக்கள்கிட்ட தன்னுடைய பராக்கிரமத்தை காட்டாதவன். ஹந்தியேவ நியமாத் வத்யானி, யாரை வதம் பண்ணவோ அவர்களை மாத்திரம் வதம் பண்ணக்கூடியவன், சாதுக்கள்கிட்ட பராக்கிரமத்தை காட்டாதவன். அகம் வேத்மி மகாத்மானம் ராஹாமம் சத்யபராக்கிரமம். அதுவா சத்யபரான்னு சொன்னாக்க ஸ்திரீலிங்க சப்தமாக அடிச்சுட்டு விட்டாக்க சத்தியமாக இருக்கக்கூடிய பகவானையே மனசில் தியானம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய சாட்சாத் மகாலட்சுமி தாயார். அவதான் சீதையாக வந்து அவதாரம் பண்ணிருக்காள். அவள் இருக்கக்கூடிய இடத்த நோக்கி போக போகிறான். இந்த சீதையும் ராமனையும் சேர்த்து வைக்கணுங்கிறதுக்காக தான் விஸ்வாமித்திரர் வந்திருக்கார். பர்த்ருஷ சாஸ்திரியார் இந்த வியாக்கியானத்தை எழுதுகிற பொழுது நளனையும் தமயந்தியும் சேர்த்து வைக்கிறதுக்காக வந்த ஹம்சத்தை போல அந்தரியாமியாக இருந்து பகவான் தான் என்னை தூண்டி விட்டுருக்கான். இப்படியெல்லாம் வியாக்கியானம் பண்ணிருக்கேன். அவள் சம்ஸ்கிருத்தில் வியாக்கியானம் பண்ணிருக்கா, நான் தமிழில் எல்லாருக்கும் புரியணுங்கிறதுக்காக சொல்லிட்டு இருக்கேன். அதான் வித்தியாசம். இப்படி அந்தரியாமியாக பகவான் என்னை தூண்டி விட்டுருக்க எங்கள் பெரியவா தீட்சிவாள் நூறு காரணம் சொல்லுவா. ஹரிச்சந்திரனையும் சந்திரமதியும் பிரித்து வச்சு படாது பாடு படுத்தி வச்ச ஒரு பெரிய தோஷத்துக்கு பரிகாரமாக இந்த திவ்ய தம்பதிகளை சேர்த்து வைக்கணும்னு விஸ்வாமித்திர வந்திருக்க. அதனால் சமத்காரமாக பெரியவாள்லாம் சீக்கிரமாக்கியாத மாம் பிராப்தம் என்ற பதத்துக்கு அர்த்தம் சொல்லும்போது நான் வந்திருக்கேன் என்று மாத்திரம் அர்த்தம் சொல்லாமல் மா என்ற சப்தத்துக்கு த்விதீயா ஏகவச்சனம் மாங்கிறது, மகாலட்சுமி வந்துட்டு இருக்காள், சீதா கல்யாணம் வந்துட்டு இருக்குன்னு சொல்கிற மாதிரி தெரிவித்தார்னு ஒரு வியாக்கியானம் சொல்லுவா அந்த ஸ்லோகத்துக்கு. இதெல்லாம் மனசில் வச்சுட்டு சீதையை அடையணுங்கிறதுக்காக தான் இவனும் உற்சுகமாக இருக்கார். அதனால் அது தெரிஞ்சுதான் நான் அந்தரியாமியால் பிரேரணம் செய்யப்பட்டு நான் வந்திருக்கேன். அகம் வேத்மி மகாத்மானம் ராஹாமம் சத்யபராக்கிரமஹு. அதுவா சத்தியலோகத்துக்கும் மேற்பட்ட லோகமாக இருக்கக்கூடிய வைகுண்டத்தையே தனக்கு வாசஸ்தானமாக வச்சிருக்கக்கூடிய சாட்சாத் நாராயணன் இவன் என்று எனக்கு தெரியும். அகம் வேத்மி மகாத்மானம் ராஹாமம் சத்யபராக்கிரமம். அந்த நாராயணன் எப்பேற்பட்டவன் அப்படின்னு தேஜூர் சாஸ்திரால் வியாக்கியானம் பண்ணுறபோது பத்து அவதாரங்களும் இந்த சத்தியபராக்கிரமங்கிற பதத்தில் அடங்கி போயிடுதுன்னு அர்த்தம் பண்ணிருக்கேன். சத்தியம் என்ற பதத்துக்கு ஜலம் சமுத்திரம்னு அர்த்தம் பண்ணிட்ட. ஏன்னா சத்தியமா பசர்வா தேவதா பூர்புவசுவரா பஓம் அப்படின்னு வேறம் சொன்னதுனால இந்த சத்திய சப்தத்துக்கு சமுத்திரம்னு அர்த்தம் பண்ணி சத்தியே பரம் ரிபும் ஆக்கிரமதி இது சத்தியபராக்கிரமஹ. அந்த ஜலத்தில் பெரிய மகா மத்ஸ்யமாக தோன்றி விரோதியாக இருக்கக்கூடிய அசுரன் நிகரம் பண்ணி மத்ஸ்யாவதாரம் பண்ண பிரபு இவன் தான் ராமம் சத்யபராக்கிரமம். அதுவா கூர்மாவதாரம் பண்ணாலே சுவாமி, கூர்மாவதாரம் பண்ணி சத்தியே சமுத்திரே பரம் உத்கிருஷ்டம் மந்தர பர்வதம் ஆக்கிரமதி இது சத்யபராக்கிரமஹ. இப்படி சமாசத்தால் மந்திர பர்வதத்தையே தூக்கி நிற்கிறதுக்காக
கூர்மாவதாரம் பண்ண பிரபுவையும் குறிக்கக்கூடிய சப்தம் என்ற காரணத்தால் கூர்மாவதாரம் பண்ண பிரபுவின் ராமன் தான். ராமம் சத்ய பராக்கிரமம். வராகாவதார காலத்தில் பிரம்மாண்டமான வராகமாக தோன்றி அந்த வராகத்துடைய திருத்திப்பதனுடைய நுனியில பூமியை ஒரு கோழக்கிழங்காட்டமாக தூக்கின்னு வந்து ஜலத்துக்கு மேலே சத்தியம்னு சொல்லக்கூடிய ஜலத்துக்கு மேலே ஸ்தாபனம் பண்ணி மேலே விரோதியாக இருக்கக்கூடிய இரண்யாட்சண வதம் பண்ண பிரபுவி வந்தான். ராமம் சத்ய பராக்கிரமம். சத்தியாய பக்த பரிபாலனாய பகவான் பக்தரை ரட்சிப்பதற்காக பக்தர்களுக்கு தான் கொடுத்த வாக்கு ரட்சிப்பதற்காக பரம் ரிப்பும் ஹிரண்யகசிப்பும் ஆக்கிரமதி இது சத்ய பராக்கிரம. பக்த பரிபாலனத்துக்காக நரசிம்மாவதாரம் பண்ணி ஹிரண்யகசிப்பு வதம் பண்ண பிரபுமி வந்தான். ராமம் சத்ய பராக்கிரமு. வாமனாவதாரம் பண்ணி தன்னிடத்தில் ரொம்ப ஈடுபட்டிருக்கக்கூடிய தேவர்களுக்காக பரம்னா அந்யம் அப்படின்னு ஒரு அர்த்தம். வேறுபட்டவனா எதிர்பக்கத்தில் இருக்கக்கூடிய மகாபதி இடத்துல வதுவில் சென்று தேவர்களுக்காக ராஜ்யத்தை வாங்கி கொடுத்து வாமனாவதாரம் பண்ண பிரபுவி வந்தான். அதே மாதிரி பரஷுராம அவதாரம் பண்ணி சத்தியாய பிதுகு வாக்கிய பரிபாலனாய அப்பா கார்த்தவீரியார்ஜுனாதிகளுடைய கொடுப்பு தாங்க முடியாமல் என் பிள்ளை வந்து உங்களை எல்லாம் நிகரம் கொண்டு வந்து சரீரத்தை விடுறதுக்கு முன்னாடி சொன்ன வாக்கை ரட்சிப்பதற்காக பரஷுராம அவதாரம் பண்ணி விரோதியாக இருக்கக்கூடிய பிரம்ம ரிபூன் சத்ரியானு ஆக்கிரமதி இது சத்ய பராக்கிரமாக. பிராமணர்கள்ட்ட துவேஷம் கொண்டிருக்கக்கூடிய க்ஷத்ரிய வர்க்கத்தை முழுக்க நிகரம் பண்ண பரஷுராம அவதாரத்தை குறிக்கக்கூடியதான் இந்த சப்தத்துக்கு அர்த்தம் பண்ணேன். ராமாவதாரத்தையும் இந்த பதம் குறிக்கும். ஏன்னா சத்தியத்தை தேவர்களுக்கும் சாதுக்களுக்கெல்லாம் பகவான் கொடுத்த வாக்கை ரட்சிப்பதற்காக ராவண வதம் பண்ணுறாள். சத்தியாய பரம் ரிப்பும் ஆக்கிரமதி இது சத்ய பராக்கிரமாக. அதுக்கு ஒரு சாஸ்திர நியாயத்தை தேஜுரு சாஸ்திரிகள் கோட் பண்ணியிருக்க. வர்த்தமான சமீபேபி வர்த்தமானவது. இன்னும் கொஞ்ச நாளில் ராவண வதம் நடக்க போகிறது. வர்த்தமான காலங்கிறது நிகழ்காலம், ப்ரெசன்ட் டென்ஸ். இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய விஷயத்துக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கக்கூடியது நடக்கக்கூடிய வர்த்தமான காலம் மாதிரி அர்த்தம் பண்ணிக்கணும்னு சாஸ்திர வாக்கியம் இருக்கிறதுனால ராவணனை வதம் பண்ணக்கூடிய லோகத்துக்கெல்லாம் கண்டகமாக இருக்கக்கூடிய ராவணனை வதம் பண்ணக்கூடிய அவதாரமும் ராமாவதாரமும் இவன்தான். பின்னாடி கிருஷ்ணாவதாரத்தில் தன்னிடத்தில் சந்தேஷம் எடுத்துன்னு வந்த அந்த பிராமணருக்கு கொடுத்த வாக்கை ரட்சிப்பதற்காக சத்தியத்தை ரட்சிப்பதற்காக விரோதிகளாக இருக்கக்கூடிய ருக்மி சிசுபாலாதிகளை எல்லாம் ஜெயிச்சு ஆக்கிரமணம் பண்ணி ருக்மிணியை விவாகம் செய்து போகக்கூடிய கிருஷ்ணாவதாரம் பண்ணக்கூடியவனும் இவன்தான். இப்படி பல அவதாரங்களையும் ஒரு பதத்தால் சூச்சகம் பண்ணி காட்டிவிட்டார் வால்மீகி. அது விஸ்வாமித்திரம் போல இருக்கக்கூடிய பெரிய ஞானிகளுக்கு தான் தெரியும், சாதாரண மனுஷா புரிஞ்சுக்க முடியுமா? அகம் வேத்மி மகாத்மானம் ராமம் சத்ய பராக்கிரமம். நான் சொல்றேன்னு எடுத்துக்க வேண்டாம், உன்னுடைய குலகுரு வசிஷ்டர் இருக்காரே அவரை கேளு. வசிஷ்டோ பிமகா தேஜாஹா. வசிஷ்டர் விஸ்வாமித்திரர் இவா ரெண்டு பேருக்கும் எந்த விஷயத்திலையும் ஒத்து போகாதுங்கிறது ரொம்ப ஜெகத் பிரசித்தம். ஆனால் ராமன் பரமாத்மாங்கிற விஷயத்தில் மாத்திரம் வசிஷ்டர் நான் சொல்லக்கூடிய வாக்கியத்தை மறுக்க முடியாது. மகா தேஜாகான்னு ஏன் பதம் போட்டார்னா, ஒரு பிராமணனுடைய முகத்தில் தேஜஸானது சத்தியத்தை ரிஷிக்கிற மட்டும்தான் இருக்கும். இதை பின்னாடி அயோத்தியா கண்டத்தை சொல்ல போகிறாள். உக்தாந்திருத்தம் ரிஷிம் யதா. பொய் சொன்ன ரிஷியை போல டக்குன்னு முகத்தில் தேஜஸை இழந்து தசரதர் காணப்பட்டார்னு சுமந்தர் போய் பார்க்குற பொழுது அப்படி இருந்தார்னு அயோத்தியா காண்டத்தில் பின்னாடி வரப்போகிறது. எங்கேயாவது சத்தியத்திலேருந்து விலகி வசிஷ்டர் சொல்லிவிட்டார்னா, இத்தனை நாளாக எத்தனையோ தலைமுறைகளாக அவர் சேர்த்து வச்சிருக்கக்கூடிய தபஸால் ஏற்பட்ட தேஜஸெல்லாம் அழிஞ்சு போயிடுமே, அதனால சத்தியத்தை விட்டு விலக மாட்டார். பிராமணனுக்கும் அப்ராமணனுக்கும் ஒரு வாக்குவாதம் வந்துவிட்டா பிராமணாய அதிபுருயா அப்படின்னு வேதம் சொல்லிச்சு. பிராமணன் பக்கத்தை பறிஞ்சு பேசிக்கோன்னு பிராமணன்ட்ட பட்சபாதத்தாலே இல்லை, பிராமணன் பொய் சொல்ல மாட்டான் அப்படிங்கிற நம்பிக்கையில வேதம் அப்படி சொல்லிச்சு.
அதனால நானும் பிரம்மண்யத்துவத்தை தபஸால் அடைஞ்சவர், அவரும் பிரம்மரிஷியாக இருக்கார், அதனால எனக்கு பிரிஞ்சு பேசுகிறாரோ நினைக்காத. உன்னுடைய சதஸில் எத்தனையோ ரிஷிகள்லாம் அமர்ந்திருக்காளே, இவா எல்லாரையும் கேட்டுப்பாரு. ஏச்சேமே தபசிஸ்திதா, அவ காட்டிலிருந்து ஏகாந்தமாக பகவானும் தியானம் பண்ண வேண்டியவர்கள். இங்கேயே வந்து ராஜாவுடைய சதஸில் இருக்கானா, நாங்கள் காட்டில் போய் கண்ணை மூடி எந்த பரம்பிரமத்தை ஹிருதயத்தில் பார்க்கறதுக்கு பிரயத்னம் பண்ணோமோ அந்த பரம்பிரமம் தானே ராமனாக நீலமேக சாமணனாக கோமணனாக திவ்யரூபம் தரிச்சு வந்திருக்கு. அதனால இனிமேல் நமக்கு காட்டில் வேலை இல்லைன்னு அரண்மனையில் வந்து தவங்கிடக்கிறாளே ராமனை பார்க்கறதுக்காக. அந்த ராமன் சாட்சாத் சர்வேஸ்வரலிகா, அகம் வேத்மி மகாத்மானம் ராமம் சத்யபராக்கிரமம் வசிஷ்டோபி மகா தேஜாக ஏச்சேமே தபசிஸ்திதாக சக்தோஹ்யேஷ மயா குப்தா திவ்யேனஸ்வேன தேஜசா. என்னுடைய ரட்சை இருக்கு ராமனுக்கு, அவனுக்கு இயற்கையாக இருக்கக்கூடிய தேஜஸ் இருக்கு அவனை ரட்சிப்பதற்கு. இது சாமான்யமான அர்த்தம். சக்தோக்கியேஷ மயா குப்தகான்னு சொன்னால் மயா மகாலட்சுமியா சீதிகா குப்தகா, மகாபதிபதியாக இருக்கக்கூடிய சீதை மகாலட்சுமியுடைய அவதாரமாக தோணி இருக்கக்கூடிய ஜெகன்மாதா, அவளுடைய தபஸு அவளுடைய பாதிபிருத்தியமானது இந்த ராமனுக்கு ரட்சையாக நிற்கிறது. சக்தோக்கியேஷ மயா குப்தா திவ்யேனஸ்வேன தேஜசா, இப்படி பலவாறு எடுத்து சொன்னார் விஸ்வாமித்திரர். ஆனால் தசரதருக்கு டக்குன்னு மனசில் இந்த சூக்ஷ்மமான விஷயங்கள்லாம் ஏறலை. புத்திரனுட்டு பிரியணுமேங்கிற தாபம்தான் மேலோங்கி இருக்கு. கொஞ்ச நாள் அப்படியே ஸ்தம்பிச்சு போய் நின்றுட்டார். ரொம்ப சிரமப்பட்டு நிதானப்படுத்திட்டு பதில் சொல்கிற, அடுத்த சர்க்கத்தில் பதில் சொல்கிற. ஊனஷோடசவர்ஷோமே ராமோ ராஜீவலோச்சனா ந யுத்த யோக்யதாமஸ்ய பஷ்யாமி சஹராட்சசைஹி. என் குழந்தைக்கு இன்னும் 16 வயசு கூட ஆகலை, 12 வயசு தான் ஆயிருக்கு ராமனுக்கு. ஏஷன் துவாதச வருஷமேனு சொல்லப்படாதோ, 12 வயசில் 16 வயசுக்கு வேணுங்கிற வளர்ச்சி இருக்கான் ராமன்ட்ட. 12 வயசு தான் ஆயிடுச்சு ராமனுக்கு சொன்னால் 12 வயசில் இவ்வளோ வளர்ந்துருக்கானு இந்த குழந்தை அப்படின்னு விஸ்வாமித்திரன் நினச்சி கண் போட்டுவிட்டா என்ன பண்ணுறதுன்னு பிதாவுக்கு இருக்கக்கூடிய ஆதங்கத்தோடு சத்தியத்தை சொல்லணும். பூர்ண சத்தியத்தையும் ரிவீல் பண்ணப்படாது. அதனால இன்னும் 16 வயசு ஆகாதவன் ஊனசோடச வருஷோமே. ஏன் இந்த 16 சொன்னார்னா, 16 வயசு ஆனால்தான் போர்க்களத்தில் போய் யுத்தம் பண்ணுறதுக்கு ஒரு க்ஷத்திரியனுக்கு யோக்கியத்தை ஏற்படுறது. அந்த யோக்கியத்தை இன்னும் அந்த வயசால யோக்கியத்தை வரல. ராமோ ராஜீவலோச்சனா, இது என்ன சுவாரஸ்யம்னா, இது 20வது சர்க்கம் ஞாபகம். இதுக்கு முந்தின 19வது சர்க்கத்தில் விஸ்வாமித்திரன் இதே வார்த்தையே ராமம் ராஜீவலோச்சனம்னு, அங்கே விபக்தியில் தான் வித்தியாசம். இங்கே ராமோ ராஜீவலோச்சனகான் தசரதர் சொல்கிற. தாமரையை போல கண்ணை உடையவர், தாமரையை போல கண்ணை உடையவர்னு சொல்லுவானே, தாமரை கண்ணை வர்ணிக்கிறதுக்கு இதுதான் சந்தர்ப்பமா? தாமரைன்னு சொன்னாலே செந்தாமரை தான் ரொம்ப பிரசித்தம். அந்த செந்தாமரையானது சூரிய உதய காலத்தில் மலர்ந்து சூரியன் அஸ்தமிக்கிறோது மூடக்கூடிய தன்மை கொண்டதோனோ அந்த மாதிரி என் பிரபு ராமன் சூரிய உதயத்தோடு முழிச்சுண்டு சூரிய அஸ்தமனம் ஆயிடுத்துனா தூங்கி பழக்கப்பட்டவன், ராத்திரியில் கண் முழிச்சு பழக்கம் இல்லாதவன், ராத்திரியிலேயே சஞ்சாரம் பண்ணுறதுனால நிஷாச்சலர்கள் பேர் கொண்டு இருக்கக்கூடிய ராட்சசாலை எதிர்த்து இவனுக்கு யுத்தம் பண்ணுறதுக்கு என்னமா யோகியதை இருக்கு எனக்கு தெரியலையே. ஊனஷோடச வருஷோமே ராமோ ராஜீவலோச்சனா ந யுத்த யோக்யதாமஸ்ய பஷ்யாமி சக ராட்சசைஹி. இதில் என்ன சுவாரஸ்யம்னா, இந்த ஸ்லோகம் அடுத்த சர்க்கத்தில் தசரதர் சொல்கிற, முந்தின சர்க்கத்திலேயே அகம்பேத்மி மகாத்மானும் அந்த ஸ்லோகத்தை சொல்லிவிட்டார் விஸ்வாமித்திரர். ஆனால் தசரதர் என்னென்ன ஆட்சேபங்களையெல்லாம் ரெய்ஸ் பண்ணுறாரோ அந்த ஆட்சேபங்களுக்கெல்லாம் பதில் சொல்லக்கூடிய ரீதியிலும் முந்தின சர்க்கத்தில் சொன்ன அகம்பேத்மி மகாத்மானுங்கிற ஸ்லோகமானது அமைஞ்சிருக்கு. ஊனஷோடச வருஷோமே ராமஹா, என் ராமனுக்கு இன்னும் 16 வயசாகலை, அகம் வேத்மி எனக்கு தெரியும்ப்பா. இந்த பிரபு எப்போ அவதாரம் பண்ண போகிறான்னு காத்து காத்து அவன் அவதாரம் பண்ண நேரத்துலேருந்து கணக்கு போட்டுருக்கேனே, நாளை எப்போ வந்து யாகத்தை பூர்த்தி பண்ணலான்னு காத்துருக்கேனே, எனக்கு தெரியாதா? அகம் வேத்மி
ராஜீவ லோச்சனஹா, அவன் ராத்திரியில கண்முழிச்சு பழக்கம் இல்லாதவன். ராகமம் சத்திய பராக்கிரமம், சத்யகா நிச்சிதகா பராக்கிரமஹா எஸ்எஸ்ஹா சத்ய பராக்கிரமஹா, இப்படி ஒரு அர்த்தம் பரிசுரி சாஸ்திரி வாழ்வி ஆக்கியானத்தை சொல்ற. எந்த பிரபுவுடைய பராக்கிரமமானது சத்தியமா இருக்குமோ, ஒரு நாளும் மாறாமல் இருக்குமோ, அவருக்கு தான் சத்திய பராக்கிரமம்னு பேர். அதுவா சத்தியத்தை ரட்சிப்பதற்காக பராக்கிரமத்தை காட்டக்கூடியவன் அப்படியும் அர்த்தம் உண்டு. இந்த சத்திய பராக்கிரமனாக இருக்கக்கூடிய ராமனுக்கு ராத்திரியில் கண்முழிச்சு பழக்கம் இருந்தா என்ன, இல்லாம போனா என்ன, காரியம்னு வந்தா ஈ வில் நாட் பி ஃபவுண்ட் வாண்டிங். அகம் வேத்மி மகாத்மானம் ராமம் சத்திய பராக்கிரமம். சரி, அசுராளை எதிர்த்து ராட்சசாலை எதிர்த்து யுத்தம் பண்ணுறதுல இவனுக்கு யோகியதை இருக்கிறதா எனக்கு தெரியல. நான் யுத்த யோகியதாமஸ்யே பஷ்யாமி சஹராட்சசைகி அப்படின்னு தசரதர் சொல்ற. முன் சர்க்கத்தில் விஸ்வாமித்திர சொன்ன பதில், உனக்கு மாத்திரம்தான் தெரியல, ராமருக்கு யோகியதை இருக்குங்கிறது உனக்கு மாத்திரம்தான் புரியல. வசிஷ்டரை கேட்டு பாரு, இன்னும் பல ரிஷிகளை கேட்டு பாரு, நாங்கள் எல்லாரும் ரிஷிகள் எல்லாரும் இந்த ஒரு விஷயத்துல ஐக்கமத்தியத்தோடு இருக்கும். வேற ரெண்டாவது அபிப்பிராயத்துக்கே இடம் இல்லாதபடி வசிஷ்டோபி மகா தேஜாஹா. இந்த அபிசப்தம் ரொம்ப விசேஷங்க. அபி விரோதேன்னு சாகித்யத்தை லட்சணம், சுவாவத்துக்கு எதிர்ப்பதமா இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை காட்டுறதுக்கு தான் அபிங்கிற சப்தத்தை யூஸ் பண்ணுவா. வசிஷ்டரும் விஸ்வாமித்திரும் எதுலையுமே ஒத்துக்க மாட்டா. சூரியன் கிழக்கில் உதிக்கிறதுன்னு சொன்னா மேற்குல உதிக்க செய்ய சக்தி இருக்கக்கூடியவர்கள் மேற்குல வேணும்னா உதிக்கும்படியா செய்யாது செய்வாளே தவிர கிழக்கில் உதிக்கிறதுன்னு ஒருத்தர் சொன்னத்தை வேற ஒருத்தர் ஒத்துக்க மாட்டார். அப்படி இருக்கக்கூடிய வசிஷ்டர் முதற்கொண்டு இந்த ஒரு விஷயத்துல மாத்திரம், ராமன் பரமாத்மாங்கிற விஷயத்துல மாத்திரம் நான் சொல்லக்கூடிய அபிப்பிராயத்துக்கு மறுத்து சொல்ல முடியாது. அதனால தான் அபி போட்ட வசிஷ்டோ பி மகா தேஜஹா ஏச்சேமே தபசிஸ்திதா இப்படி சொல்லிவிட்டு தசரதுக்கு ரொம்ப தர்ம சங்கடமான ஒரு நிலை. ஒரு பிரஜைகளில் யாருக்காவது ஒருத்தருக்கு ஒரு கஷ்டம் வந்துடுத்துனா அந்த கஷ்டத்தை போக்கி வைக்க வேண்டியதுதான் க்ஷத்திரியனுடைய தர்மம். அதனால்தான் அவனுக்கு க்ஷத்திரியன்னே பேர். க்ஷதாக்கிலத்ராய தகித்யுதக்ரஹா க்ஷத்ரஸ்ய சப்தோ புவனே சுரூடஹ. காளிதாசன் ரொம்ப அழகாக இருக்க டெஃபினேஷன் கொடுத்தார் ஒரு ஸ்லோகத்தை. பெரிய சிரமத்திலேருந்து எவர் ஒருத்தர் காப்பாற்றுவரோ பிரஜைகளை அவருக்கு தான் க்ஷத்திரியன்னு பேர். விஸ்வாமித்திரர் வந்து நிற்கிறார், யாகத்துக்கு ஹானி வருது, சுபாகு மாரீச்சாள் மூலமாக யாக ரட்சணம் பண்ணோம், ராமனை அனுப்பணும்னு கேட்குற பொழுது அனுப்ப மாட்டேன்னு சொல்கிறதுக்கு பயமாக இருக்குது. ஆனால் அனுப்புறதுக்கு மனசு இடம் கொடுக்கலை, யாகத்தையும் ரட்சிச்சாகணும். அதனால இயமக்ஷௌகினி பூர்ணா எஸ்யாகம் பதிரீஸ்வரஹா அனயாசம் விருதோகத்வா யோகோத்தாகம் தெய்கி நிஷாசரீகி. ஒரு அக்ஷோகிணிங்கிறது 20,000 சொச்சம் தேர்ப்படை, 20,000 சொச்சம் யானைப்படை, 60,000 சொச்சம் குதிரைப்படை, 100,000க்கு மேலே காலாட்படை, இவ்வளவும் சேர்ந்தா ஒரு அக்ஷோகிணி. இந்த அக்ஷோகிணியானது என்னுடைய நேர் கமாண்டில் இருக்கு. இந்த அக்ஷோகிணி சைன்யத்தோட ஒரு 2 பேரை வதம் பண்ணுறதுக்கு அக்ஷோகிணி சைன்யத்தோடு நான் வரேங்கிறேன். சிறந்த வீரர்கள், அப்படி மகாவீரர்கள், ரொம்ப அனுபவப்பட்டவர்கள், போர்க்களத்தில் ரொம்ப பிராபல்யம் அடைஞ்சவர்கள் அவள்னா இருக்கா. இமே சூராஷ்ச விக்ராந்தாக பிருத்யாமே அஸ்திர விசாரதாக, ரொம்ப அஸ்திரசஸ்திரங்களை பிரயோகம் பண்ணத்துல ரொம்ப கெட்டிக்காரர்கள் அவள்லாம் வந்து யுத்தம் பண்ணுவா, உங்கள் யாகத்தை ரட்சணம் பண்ணி கொடுப்பா. இந்த சைன்யங்களுக்கெல்லாம் அனுப்பிச்சா போகாது, இந்த பிரித்தியர்கள்லாம் அனுப்பிச்சா போகாதுன்னு சொல்கிறேடா. நானே என்னுடைய பழுத்த வயசை கூட யோஜனை பண்ணாமல் வில்லும் கையுமா வந்து யுத்தம் பண்ணுறேன். எத்தனை நாளைக்கு யுத்தம் பண்ணுவேன்னு கணக்கு கிடையாது. இந்த சரீரத்தில் பிராணம் தங்கி இருக்கிற மட்டும் அகமேவ தனுஷ்பாணிகி கோஹப்தா சமரமூர்தனி யாவத் பிராணம் தரிஷ்யாமி தாவத் யோத்ஸ்யே நிஷாசரீஹி. ரொம்ப தபஸ் பண்ணி 60,000 வருஷங்களுக்கு அப்புறம் புத்திரகாமேஷ்டி பண்ணி அடைஞ்ச குழந்தை, இந்த குழந்தைய என்னை விட்டு பிரிக்கணும்னு நினைக்காதங்கோ, நீங்கள் போர்க்களத்தில் அழைச்சின்னு போகணும்னு நினைக்காதங்கோ, இப்படியெல்லாம் சொல்லி பார்த்தார். விஸ்வாமித்திரர் எதுக்காவது கொஞ்சம் ஹிண்ட் எடுத்துட்டு கொஞ்சம் வசப்பட்டு வருவரோன்னு பார்த்தா அவர் ஒன்றும் மசியறதா தெரியலை.
டைரக்டாக முகத்துக்கு நேரம் சொல்லும்படியாக வந்துடுத்து தசரதருக்கு. பாலம்மே தனயம் பிரம்மன் நைஹி வதாஸ்யாமி புத்திரகம். பாலன்னு சொன்னாலும் தனயன்னு சொன்னாலும் புத்திரகன்னு சொன்னாலும் ஒரே அர்த்தத்தை தான் கொடுக்கும். மூணு வார்த்தைகள் அரை ஸ்லோகத்துக்குள்ள ஒரே அர்த்தத்தை கொடுக்கக்கூடிய பதங்களை போட்டாருன்னா அதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கணும். வால்மீகியை போல ஒரு மகாகவி இப்படி யூஸ் பண்ணார்னா ஏதோ ஒரு காரணம் இருக்கணுமோனோ. குழந்தைய நான் கொடுக்க மாட்டேன், சரி, சாதாரணமான குழந்தை இல்லை, 60,000 வருஷங்களுக்கு அப்புறமா ரொம்ப தபஸ் பண்ணி புத்திரகாமேஷ்டி பண்ணி அடைஞ்சிருக்கக்கூடிய பிள்ளை. அதனால்தான் பாலன்னு சொன்னா போறாது, தனயம், அப்புறம் புத்திரகம்னு ஒரு பதம் போட்டாரு. என்ன புத்திரன்னு சொன்னாலும் புத்திரகன்னு சொன்னாலும் ஒரே அர்த்தம்தான். அப்படி ஒரு விதமா அர்த்தம். இன்னொரு விதமா அர்த்தம் பண்ணா புத்திரஸ்தே அசௌ கஷ்ட இது புத்திரகா. கஹாங்கிற பதத்துக்கு விஷ்ணுன்னு ஒரு அர்த்தம் முதல் நாளே சொன்னேன். அதனால விஷ்ணுதான் பிள்ளையா வந்திருக்கான் நீங்க வேற சொல்லிவிட்டேன் உங்க வாக்காத. இனிமேல் இவன் சர்வேஸ்வரன் தெரிஞ்சப்புறம் இவனை விட்டு பிரிவேனா? பாலம் மே தனயம் பிரம்மன் நைஹிவதாஸ்யாமி புத்திரகம். நதாஸ்யாமின்னா கொடுக்க மாட்டேன்னு அர்த்தம். நைவதாஸ்யாமி கொடுக்கவே மாட்டேன். அதனால இன்னைக்கு இல்லை, சரி 16 வயசு ஆகலைன்னு சொல்றேளே, 16 வயசு இப்போ முடிகிறதோ சொல்லுங்கோ, அப்புறமா நான் யாகத்தை வச்சுக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லலாமோனோ. இப்போ கேட்டாலும் இல்லை, எப்போ கேட்டாலும் கொடுக்கறதா இல்லை, இப்படி தீர்மானமாக சொல்லிவிட்டாள். புத்திர பாசம் வந்து இப்படி சொல்லும்படியாக வச்சுருத்து. விஸ்வாமித்திரருக்கு ஒரு வேகம் வந்துவிட்டான். வாஸ்தவமான வேகம் இல்லை, அவருக்கு தெரியாதா? ராமரை விட்டால் இந்த காரியத்தை முடிச்சு கொடுக்கறதுக்கு வேற ஒரு ஆள் கிடையாதுன்னு அவருக்கு தெரியும். இருந்தாலும் ஒரு வேகத்தோட நீ இக்ஷ்வாகு வம்சத்தில் வந்து பிறந்திருக்க, இக்ஷ்வாகுனா மயுத்தோ எம் இக்ஷ்வாகு வம்சத்துக்கே இழுக்க கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்குது. அது மாத்திரம் இல்லை, இதுதான் உன்னுடைய தீர்மானமான முடிவா? தீர்மானமான முடிவுனா நான் வந்த வழியே நான் கிளம்பி போறேன். எதீதம் தே க்ஷமம் ராஜன் கமிஷ்யாமி யதாகதம் மித்யா பிரதிஜ்ய குத்ஸ்த சுகீபவ சபாந்தவா பூர்வமர்த்தம் பிரதிஷுத்ய பிரதிஜாம் துமிச்சசீஹி இக்ஷ்வாகூனாம் அயுக்தோ எம் குலஸ்யாஸ்ய விபர்யயஹ. ஒரு வார்த்தையை கொடுத்துட்டு அந்த வார்த்தையை மீறணும்னு நினைக்கிறேன், இதான் உன்னுடைய முடிஞ்ச முடிவா? சரி, நான் கிளம்பி போறேன், வந்த வழியே கிளம்பி போறேன், நீ பந்துக்களோடு சேர்ந்து சௌக்கியமாயிரு, சுகீபவ சபாந்தவா. இப்படி அர்த்தம் சொன்னால் அந்த அர்த்தத்தை கன்வே பண்ணதாக ஆகாது. உன் பந்துக்களோடு சேர்ந்து சௌக்கியமாயிரு. இந்த அழுத்தம் திருத்தமா சுகீபவ சபாந்தவா. கிளம்பிட்ட, கிளம்பினா இவர் கோபம் எவ்வளவு தூரத்துக்கு? தசரதனுடைய அரண்மனையுடைய தின்ன பரியந்தம் தான். தின்னேற போனால் திருத்தீய வஸ்திரத்தை போட்டுட்டார், உட்கார்ந்துட்டேன். உடனே வசிஷ்டர் தசரத சமாதானம் பண்ணி, திரிஷுலோகேஷு விக்யாதா தர்மாத்மா இதி ராகவா ஸ்வதர்மம் பிரதிபத்யஸ்வ நாஹா தர்மம் ஓடு மருகசி. மூ உலகங்கள்லையும் ராமன் தர்மாத்மாங்கிற ஒரு பிரசித்தியானது ஏற்பட்டிருக்கு. உங்க ஸ்வதர்மம், க்ஷத்திரியர்களுடைய ஸ்வதர்மத்தை ரட்சிக்கணும், அதர்மத்துக்கு இடம் கொடுக்கக்கூடாது. அது மாத்திரம் இல்லை, நீங்கள் விஸ்வாமித்தருடைய பெருமை தெரிஞ்சுக்கணும். விஸ்வாமித்தர் சாமானியப்பட்டவர் இல்லை. வசிஷ்டர் வாக்கால விஸ்வாமித்தருடைய பெருமையை சொல்கிறாள். ஏஷ விக்கிரகவான் தர்மா ஏஷ வீரியவதாம்பரஹா ஏஷ புத்தியாதிகோலோகே தபசஸ்ச பராயணம். தர்மமே வடிபிடித்தவர் இந்த விஸ்வாமித்திரர். வீரியவான்களுக்குள்ள சிறந்த வீரர், புத்திமான்களுக்குள்ள சிறந்த புத்திமான், தபஸுக்கெல்லாம் இருப்பிடமா இருக்கக்கூடியவர். எல்லா விதமான அஸ்திரங்கள் சஸ்திரங்கள் அந்த அஸ்திர சஸ்திரங்களுடைய பிரயோகங்கள் எல்லாம் இவருக்கு தெரியும். இவருக்கு தெரிஞ்சது வேற ஒருத்தருக்கு தெரியாது. ஏஷோஸ்திரான் விவிதான் வேத்தி திரைலோக்கே சச்சராச்சரே நைனமன்ய புமான் வேத்தி நச்சவே சிந்திகேச்சனா. தானே நினைச்சார்னா சுபாகு மாறிச்சால் இன்னும் எத்தனை அரக்கர்கள் வராளோ அவ்வளோ பேரையும் நிக்கிறம் பண்ணக்கூடிய சக்தி கொண்டவர். இருந்தாலும் உங்கள்கிட்ட வந்து யாச்சகம் பண்ணுற மாதிரி நிற்கிறாரு, எதுக்காக தெரியுமா? உன்னுடைய பிள்ளையுடைய க்ஷேமத்துக்காக இப்படி வந்து நிற்கிற
तेषां निग्रहणे शक्तः स्वयं च कुशिकात्मजः तव पुत्र हितार्थाय त्वाहमुपेत्य अभियाचते. உங்கள்கிட்ட வந்து கெஞ்சி நிற்கிற நீ ராமன் அனுப்பணும்னு சொன்ன உடனே வசிஷ்டர் இப்படி சொன்ன உடனே ராமரையும் லக்ஷ்மணனையும் கூப்பிட்டு அனுப்பிச்சாலாம். சுவாமி வரும்போதே இதுக்காக கூப்பிட்டு அனுப்பிச்சுப்பான்னு அழைச்சின் படத்துக்காக போனவா சொல்லியிருப்பா போட்டுருக்கு. தாயார வழியில் பார்த்துட்டு வந்துவிட்டால் தாயார் மங்களாசாசனம் பண்ணி மங்களமாக பேட்டுவா ராமான்னு அனுமதி கொடுத்துட்டாள்னு ஒரு பதம் இருக்கு. கிருதஸ்வஸ்தியனம் மாத்ரா பித்ரா தசரதேன ச புரோதசா வசிஷ்டேன மங்களைஹி அபிமந்திரிதம். இங்கேயும் பத்து நாள் ராமன் தன்னை விட்டு பிரிஞ்சிருக்க போகிறார். ஆனால் நீ எதுக்காக போகணும், சின்ன குழந்தை தானே, யாகரக்ஷணத்துக்கு வேறு யாரும் கிடைக்கலையா விஸ்வாமித்திரருக்கு, ராட்சசால் எதிர்த்து நீ என்னமா யுத்தம் பண்ண போகிற. கௌசல்யா தேவி ஒரு வார்த்தை மறுப்பு சொன்னதாக இங்கே வால்மீகி ரெக்கார்ட் பண்ணலை. ஆனால் பின்னாடி காட்டுக்கு போகிறபோது சர்க்கம் சர்க்கமாக வாக்குவாதம் பண்ணுறார், நான் உன்னை அனுமதி கொடுக்க மாட்டேன், நீ காட்டுக்கு போகப்படாதுன்னு. பின்னாடி அயோத்தியா காண்டத்தில் ரொம்ப புலம்புறேன், ஏன் இங்கே அனுப்பிச்ச கௌசல்யக்கு அங்கே அனுப்புறதுக்கு ஏன் தடை வந்துடுச்சு, ஏன் மனசு வரலை. இது ஒரு பெரிய சூக்ஷ்மம். இது இதுக்கு கம்பேரிட்டிவாக பாரதத்தில் ஒரு விஷயம் சொல்லணும். பீஷ்ம துரோணாதிகள்லாம் கோக்ரண காலத்தில் விராட் ராஜ்யத்தில் இருக்கக்கூடிய பசுக்கடைகள்லாம் விரட்டு போகிறபோது அவாளும் வந்தா யுத்தத்துக்கு. அப்போ அர்ஜுனன் அவன் நபும்சக நாட்டமாக வேஷம் போட்டுண்டு அக்ஞாதவாசம் இருக்கக்கூடிய காலம். விராட ராஜாவுடைய புள்ள உத்தரகுமாரனை முதல்ல அவனுக்கு சாரதியாக கிளம்பினாள். அப்புறம் மிருகநடை மிருகநடைன்னு பேர், இந்த நபும்சகனாக இருக்கிறபோது மிருகநடான்னு பேர் அர்ஜுனனுக்கு. அப்புறம் தானே கிரிவாளத்தை பிடிச்சிட்டு யுத்தம் பண்ணலாமோ நினைச்சால் நீ சாரத்தியம் பண்ணு நான் யுத்தம் பண்ணுறேன்னு விட்டான் அர்ஜுனன். பீஷ்ம துரோணாதிகள் மேலையெல்லாம் பாணத்தை போடுறான், அங்கே சந்தேகம் வரல அர்ஜுனனுக்கு. எப்படிமா குரு மேலே என்னமா பாணத்தை போடுவோம், பீஷ்ம பிதாமகர் மேலே என்னமா பாணத்தை போடுவோம்னு அங்கே சந்தேகம் வரல. ஆனால் பின்னாடி குருக்ஷேத்திரத்தில் யுத்தம் பண்ணத்துக்குன்னு வரும்போது கதம் பீஷ்மமகம் சங்கே துரோணஞ்ச மதுசூதனா இஷுபிகி பிரதியோத்ஸ்யாமிஹி பூஜார்கௌ அரிசூதனா. பூஜை பண்ண வேண்டிவா அவன் மேலே பாணத்தை நான் என்னமா போடுவேன் அப்படின்னு விஷாத யோகம் முதல் அத்தியாயம் பகவத்கீதையில். நான் யுத்தம் பண்ண மாட்டேன் தேர் தட்டில் உட்காந்துட்டான் நயோத்ஸ்யே இது கோவிந்தம் அப்படியே தேர் தட்டில் உட்காந்துட்டான்னு அந்த அத்தியாயம் முடிகிறது. நயோத்ஸ்யே இது கோவிந்தம் ரதோபஸ்த உபாவிஷத்து. முன்னாடி ஏற்கனவே யுத்தம் பண்ணிருக்கானே, இங்கே மாத்திரம் ஏன் தயக்கம் வந்துடுச்சு. அங்கே விராட ராஜ்யத்தில் யுத்தம் பண்ணக்கூடிய சமயத்தில் தெர் வாஸ் நோ பர்சனல் மோட்டிவேஷன், தனக்காக ஒன்றும் செய்யலை. விராட் ராஜாவுக்கு நாம் செய்ய வேண்டிய ஒரு கடமை யுத்தம் பண்ணான், அதனால் சந்தேகம் வரல. இங்கே தனக்கு ராஜ்யத்தை வாங்கிக்கணுங்கிறதுக்காக தன்னுடையதுங்கிற ஒரு மமக்காரம் ஒரு அகங்காரத்துடைய பிரதிபதிப்பு வந்த உடனே உடனே மனசுக்கும் சந்தேகம் வந்துடுச்சு. இங்கே ராமாயணத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே க்ஷத்ரிய தர்மம் விஸ்வாமித்திரருக்கு ஏதோ யஜ்யத்துக்கு தடை வந்திருக்கு, அந்த தடையை போக்கி வைக்கிறதுக்கு போக வேண்டியது ராஜகுமாரனுடைய தர்மம். தர்மத்தை அனுஷ்டானம் பண்ணுறதுக்காக கிளம்பக்கூடிய ராமனை தடுக்கத கௌசல்யா தேவி. ஆனால் பின்னாடி காட்டுக்கு போகிறதுங்கிறது அதை ஒரே ஒரே ஒரு அம்சம்தான். பிதா சொல்லிவிட்டார் பிதிருவாக்கியத்தை ரட்சிக்கணும், பிதாவை சத்தியசந்தனா நிரூபணம் பண்ணுங்கிற ஒரே ஒரு காரணம் தான். ஆனால் வேற எந்த காரணத்தாலையும் ராமன் காட்டுக்கு போனதை ஜஸ்டிஃபையே பண்ண முடியாது. இட் இஸ் நாட் இன் கன்ஃபார்மிட்டி வித் எனி பிரின்சிபல் ஆஃப் நேச்சுரல் ஜஸ்டிஸ். காட்டுக்கு போக முடியாது, எந்த விதமான தப்பையும் பண்ணலையே பிரபு. அதனால அந்நியாயமாக காட்டுக்கு போகிறான்னு நினைக்கிற போது அனுமதி கொடுக்கறதுக்கு மனசு வரலை கௌசல்யா தேவிக்கு. நியாயமாக ஒரு க்ஷத்திரியனுடைய தர்மத்தை பரிபாலனம் பண்ணுறதுக்காக கிளம்புறான்னு குழந்தைன்னு தெரிஞ்ச உடனே மங்களாசாசனம் பண்ணி அனுப்பிச்சுட்டாளாம். கிருதஸ்வஸ்தியனம் மாத்ரா பித்ரா தசரதேனச்ச. அம்மா மாத்திரம் மங்களாசாசனம் பண்ணல, அப்பாவும் மங்களாசாசனம் பண்ணி வசிஷ்டர் சிறந்த மந்திரங்கள் வேத மந்திரங்களால் ஆசீர்வாதம் பண்ணி புரோதசா வசிஷ்டேனே மங்களைஹி அபிமந்திரிதம். லக்ஷ்மணனையும் சேர்த்து அழைச்சின்னு வரும்படியா சொல்லியிருக்கார் தசரதர். விஸ்வாமித்திரங்கையாவது கோச்சின்னு எவ்வளோ தூரம் பேர் போகிறோ தெரியலையேன்னு
விறுவிறுன்னு வந்தால் வாசத்தண்ணியில் இருக்கார். அவரை வந்து சமாதானப்படுத்தி இந்த குழந்தைகளை சந்தோஷமாக கொடுத்தாராம் தசரதர். உங்கள் குழந்தைகளாட்டமாக பார்த்து ரட்சிக்கணும், சுவாமிக்கும் லட்சுமணனுக்கும் என்ன உத்தரவு, இந்த மகர்ஷி என்ன சொல்கிறாரோ, என் வாக்குக்கு என்ன கௌரவம் கொடுப்பேளோ அதே கௌரவம் இவருடைய வாக்கு கொடுக்கணும், இப்படி உத்தரவு போட்டு அனுப்பிச்சுட்டார். சுவாமி லக்ஷ்மணன் ரெண்டு பேரும் விஸ்வாமித்திரோடு கிளம்புற பொழுது ஆகாஷத்தை துந்துபி வாத்தியங்கள்லாம் முழங்கித்தான், புஷ்பவிஷ்டியெல்லாம் ஏற்பட்டது. விஸ்வாமித்ரோ யயௌ அக்ரே ததோ ராமோ மகாயசாஹா காகபக்ஷ தரோதன்பி தஞ்சசௌமித்ரிதன்வகாத்து. முதல்ல விஸ்வாமித்ரர், பின்னாடி சுவாமி ராமன், அதுக்கும் பின்னாடி கடைசியில் ரியரில் லக்ஷ்மண சுவாமி. இந்த காகபக்ஷ தரஹா அப்படின்னு முன்னாடியும் சொன்னார், காகபக்ஷ தர்மசுரம் ஜேஷ்டமே தாது மருகு செய்து கேட்குற போதும் சொன்னார். இங்கேயும் சொல்கிற இந்த காகபக்ஷ தரஹாங்கிற வார்த்தையை தான் காளிதாசன் அப்படியே எடுத்துட்டு காகபக்ஷ தரமித்யாச்சிதா தேஜசாங்கின வயசமீட்சியதே. இப்படி சிங்கிள் ஃபைலில் விஸ்வாமித்ரர், பின்னாடி ராமர், ராமர் பின்னாடி லக்ஷ்மணன். போகிறபோது எப்படி இருந்தாள் நாள், குமாரௌ இவ பாவகிஹி, சாட்சாத் பரமேஸ்வரன் முன்னாடி போய் பின்னாடி பிள்ளையாரும் சுப்பிரமணிய சுவாமியும் தொடர்ந்து போனால் எப்படி இருக்குமோ அப்படி இருந்துதான். திரிசீர்ஷௌ இவ பன்னகௌ, மூணு தலையை கொண்டு ரெண்டு பாம்புகளை போல போனாள் நாள். திரிசீர்ஷௌ இவ பன்னகௌ, இப்படி 12 வயசு போலும் பால்வடியக்கூடிய முகம், இடுப்பில் பட்டு வஸ்திரம், கையில் கோதண்டம், பின்னாடி ரெண்டு பக்கத்துலேயும் அம்பரா துணிகளில் ஒரு நாளும் குறையாமல் இருக்கக்கூடிய பாணங்களுடைய சமூகம், புன்சிரிப்போடு இருக்கக்கூடிய முகம், கருணா கடாட்சம், மங்களச்சரணம், மந்தகாசவதனம், மகர குண்டலம், அனுகிரக மூர்த்தியாக விஸ்வாமித்ர பின்னாடி கிளம்பி போகக்கூடிய கோலத்தில்தான் பாலனாக, கனகமய சேலனாக, விதிர்த்த சரஜாலனாக, சுபதனாக, கருணாதவாளனாக தியாகராஜ சுவாமிகளுக்கு முதல்ல தரிசனம். 96 கோடி ராமநாமாவை ஜெபம் பண்ணி ராமன் சாட்சா்காரம் கிடைக்கும் அப்படின்னு தீர்மானமான ஒரு நம்பிக்கையோட 8 வருஷ காலத்தில் 96 கோடி பண்ணிருக்காரு. 1 மாதத்துக்கு 1 கோடி நினச்சி பார்க்க முடியுமா? 1 நாளைக்கு 3 லட்சத்துக்கு மேலே ஏதோ 2-3 மணி நேரம் ராத்திரி விசாரணை பண்ணிட்டு இருப்பார் போல் இருக்கு. தன் நித்தகர்மானுஷ்டானத்தை செய்யக்கூடிய காலத்தை தவிர மீது எல்லா காலங்களும் ஒரே ராமநாமா. அந்த மாதிரி ஏகாகிர சித்தத்தோடு தியாகர் வாழை போல ஜபம் பண்ணிவிட்டால் ராமன் என்னமா முன்னாடி வராமல் இருக்க முடியும்? வால்மீகியுடைய மாற்று அவதாரமாகவே தியாகர் வாழை சொல்லுவாள் பெரியவாள்லாம். வால்மீகி எப்படி 24,000 ஸ்லோகங்கள் பண்ணாரோ அந்த மாதிரி 24,000 கீர்த்தனைகள் பாடினாள் தியாக பிரம்ம சுவாமிகள். இன்னைக்கு சங்கீத உலகத்துக்கு பக்தலோகத்துக்கு 700-800 கீர்த்தனைகள் தான் நமக்கு தக்கி கிடைச்சிருக்கு. 96 கோடி பூர்த்தி பண்ணியாட்டு நிச்சயமாக சுவாமி வரப்போகிறான். வரக்கூடிய பகவானுக்கு நன்னா ஆதித்தம் பண்ணி வைக்கணும், பத்னிகிட்ட சொல்லி ஏற்பாடு பண்ண சொல்லியிருக்காள். மத்தியானம் 12 ஆச்சு, 1 ஆச்சு, 2 ஆச்சு, சுவாமி இன்னும் வரலையே. எதிர்நோக்கி காத்துட்டு இருக்கக்கூடிய பக்தனுக்கு அஸ்தமனத்துக்கு முன்னாடி இந்த திவ்ய கோலத்தில் கோதண்ட பாணியாக சிறந்த அம்புகள்லாம் ரொம்ப இருக்கக்கூடிய அம்பரா துணியோட, கருணை ததும்பி வழியக்கூடிய கண்களோடு கூட, மந்தகாச வசனத்தோட 12 வயசு குழந்தையாக பாலனாக அப்படி திவ்ய தரிசனம். அது அப்படியே அட்டானால கீர்த்தனையில நமக்காக கேப்சர் பண்ணி கொடுத்துட்டார் தியாகேருவா. பால கனகமயேல சுஜன பரிபால ஸ்ரீரமலோல விதிருத்தரஜால சுபத கருணானவாலகனநீல நவ்யவன மாலிகாபரண ஏலஹனி தயராது பரங்குஜேசேவேலக சமயமுகாது. சுந்தர தெலுங்குன்னு சொல்லுவா. அது தியாகர்வாழ் வாக்கில் வரும்போது சுந்தர தரமாக சுந்தர தரமாக தானே இருக்கும், குழந்தையோனும் பாலனோனும். அதனால் சுவாதீனத்தோட 10-12 வயசு குழந்தைய போய் வாங்கோன்னு சொன்னால் அது கிண்டலாக தோணும். வான்னு கூப்பிட்டாதான் பாங்காக இருக்கும். அதனால் வான்னு சொல்லது ரா, வாங்கோன்னு சொன்னோம்னா ரெண்டின்னு சொன்னோம் தெலுங்கில், ரா ரா
தேவாதி தேவ ராமகு பாவ ரகுபேர புத்திர ராஜீவேத்ர. ஒரு க்ஷணகாலம் நினைச்சு பார்த்தோம்னா தியாகர்வாளுக்கு ஏற்பட்ட பாவம் அவருக்கு ஆயுஷ்காலம் முழுக்க இருந்தது. நமக்கு ஜென்மாத கடைசி மூச்சுக்குள்ள ஒரு க்ஷணமாவது அந்த ராமபக்தி வராதா அப்படிங்கிற ஏக்கமாவது வரணும். ராமபக்தி வந்தோ இல்லையோ, தியாகர்வாளுடைய ராமபக்தியில ஒரு கோட்டியில ஒரு அம்சம் நமக்கு வராதாங்கிற ஏக்கமாவது வரணும். அந்த பாவத்தை இந்த கீர்த்தனைகள்லாம் ஏற்படுத்தும். அப்படி பகவான் விஸ்வாமித்திரோட கிளம்பி போற, ஒரு வார்த்தை பேசல, ஒன்றரை யோஜனை நடந்து போயிட்டால் சரயு நதியுடைய தீரம் தெற்குக்கரை. அத்யர்தயோஜனங்கத்வா சரிவாக தட்சிணே தட்டே ராமேதி மதுரம் வாணி விஸ்வாமித்ரோபியபாஷதா. ஒன்றரை யோஜனை தாண்டப்புறம் ஒரு யோஜனைனா கிட்டத்தட்ட பத்து மீர்ந்து கீழே ஒரு நாள் சொன்னேன். ஒன்றரை யோஜனை தாண்டப்புறம் சரயு நதியுடைய தெற்கு கரையில ராமானு மதுரமான குரல்ல கூப்பிட்டாளாம். ஏன் இத்தனை நாளையா பேசல? அதுக்கு ஒரு காரணம் சொல்லுவா பெரியவாள் தான். இந்த ராமனை எப்படி கூப்பிடுதுன்னு யோஜனை பண்ணிட்டே வந்தாராம். சரஸ்நாமத்தை முழுக்க மனசுல பல முறை பெரட்டி எடுத்துட்ட, ஆனா இந்த ராமநாமாவை போல பொருத்தமா வேற ஒரு நாமா அமையல. அதனால கடைசியில ராமானு கூப்பிட்ட. இது என்ன கேள்வி, என்ன சிரமம் இல்லை? ராமானு கூப்பிட வேண்டியதான பேரோ, அழகான பேர் இருக்கு. நீங்களும் நானுமா இருந்தால் அப்படி கூப்பிட்டு விடலாம். இவர் இப்படி கூப்பிட முடியுமா? வசிஷ்டர் வச்ச பேரோனும் அதை சொல்லி தான் எப்படி கூப்பிடுது அப்படின்னு யோஜனை பண்ணார்னு காரணம் சொல்லுவா பெரியவாள்லாம். வாஸ்தவமா என்ன தாத்பரியம்னா, வசிஷ்டரை போல விஸ்வாமித்திரரை போல ஒரே பகையோடு இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் கூட பகவானுடைய சந்நிதியில் வரும்பொழுது இந்த பகையெல்லாம் கரைஞ்சு போயிடுறது. பகையே இல்லை, பகைக்கு இடமே இல்லை. பகைக்கு இடம் இருந்துட்டா பகவத் சாட்சாத்காரம் கிடைக்காது. கீதையில 11வது அத்தியாயத்தில் கடைசி ஸ்லோகத்தில் சுவாமி சொன்னால், அஞ்சு லட்சணங்கள் சொன்னார். பகவானுக்கு பிரியமான கர்மாவை பண்ணிண்டு, பகவான்கிட்ட பக்தி பண்ணிண்டு, பகவானை யஜனம் பண்ணிண்டு, பகவானையே பரமாத்ம ஸ்வரூபமாக நினைச்சிருந்து இந்த நாளை தவிர எந்த ஜீவன்கிட்டையும் விரோதி பாவம் பாராட்டாமல் இருக்கக்கூடியவன் தான் எங்கிட்ட வந்து சேர்றாங்க. மத்கர்ம கிருத்து மத்பரமத் பரமஹ பரமஹ பரமஹ. எந்த சங்கத்திலையும் ஈடுபடாமல் இருக்கணும். நிர்வைத சர்வபூதேஷு எஸ்ஸமாமேதி பாண்டவா. எந்த ஜீவனிடத்திலையும் விரோதி பாவம் இல்லாமல் யார் இருக்க முடியும்? அந்த மாதிரி நம்ம காலத்துல மகாபிரிவா அப்படி இருந்தா, நிர்வைத சர்வபூதேஷு, தன்னை ஒத்துக்காத வாழ்க்கை மொத்தம் கொண்டு அனுகிரக புத்தியோடு இருந்தா. இந்த காஞ்சி மடம் பகவத் பாதால் ஸ்தாபனம் பண்ண மட்டம்னு ஒத்துக்காத வாழ்கிட்ட கூட அனுகிரக புத்தியோடு தான் இருந்தா, பிரசாத புத்தியோடு தான் இருந்தா. அதனால பகவான் தன் வாக்கால கீதையில சொல்லிருக்க, வைரிபாவம் இருக்கிற மட்டும் பகவான்கிட்ட போக முடியாது. வைரிபாவம் விலகி போயிடுச்சுன்னு காட்டுறதுக்காக தான் வசிஷ்டர் வச்ச பேரா இருந்தாலும் அந்த பேராலேயே விஸ்வாமித்திர அழைச்சிருக்க. அப்போ ஒன்றரை யோஜனை போவானேன்னா, ஒரு பக்கம் நினைக்கிற போது இந்த பகவானை அழைச்சிட்டு வரும்போது பேஷா அனுபூதி பிறந்ததுவேன்னு சொன்னாரோ நான். இன்னைக்கு கிருத்திகையா இருக்கு, முருகனை எப்படியோ நினைக்கும்படியா சுவாமி செய்கிறார். அனுபூதியில அருள்நாதர் சொன்னார், பேஷா அனுபூதி பிறந்ததுவே. பேச்சுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு அனுபூதி நிலையில வந்திருக்கார் போடுறது விஸ்வாமித்திரர். கடைசியில ராமநாமாவுடைய பிரபாவத்தை காட்டணுங்கிறதுக்காக ராமேதி மதுரம் வாணி விஸ்வாமித்ரோபியபாஷத. தாமோதர மிஸ்ரங்கிற ஒரு கவி மகாநாடகம்னு நாடகத்துல ராமநாமாவுடைய பிரபாவத்தை ரொம்ப ஆச்சரியமா சொன்னார். கல்யாணானாம் நிதானம் கரிமதமதனம் பாவனம் பாவனானாம் பாதேயம் என் முமுக்ஷோகோ சபதி பரபத பிராப்தயே பிரஸ்திதஸ்ய விஸ்ரமஸ்தானமேகம் கவிவரவசசாம்
ஜீவனம் சஜ்ஜனானாம் பீஜம் தர்மத்ருஹஸ்ய தர்மத்ருமஸ்ய சபவது பவதோ பவதாம் பூதஜே ராமநாமா. சகல கல்யாணங்களுக்கும் மங்களங்களுக்கும் இருப்பிடமா இருக்கக்கூடியது ராமநாமா. கல்யாணானாம் நிதானம் கலி தோஷத்தெல்லாம் போக்கி வைக்கக்கூடியது கலிமத மதனம். இந்த கலியில கலிமத மதனம் கலியில் இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாத்தையும் போக்கி வைக்கக்கூடியது. பாவனமான வஸ்துக்களுக்கெல்லாம் பாவனமா, பாவனம்னு சொன்னா பவித்திரம்னு ஒரு வார்த்தை, பாவனம்னு ஒரு வார்த்தை. பவித்திரம்னா பரமசுத்தமா தூய்மையா இருக்கக்கூடியதுன்னு அர்த்தம். பாவனம்ங்கிறது பிற வஸ்துக்களையும் தூய்மைப்படுத்தக்கூடியது. இங்கிலீஷ் ரெண்டு வார்த்தை இருக்கணும், பியூர்னு ஒரு வார்த்தை, பியூரிஃபையிங்னு ஒரு வார்த்தை இருக்கணும். அந்த பியூரிஃபையிங்காக இருக்கிறது தான் பாவனம். பாவனம் பாவனானா அது மாத்திரம் இல்லை, பாதேயம் என் முமுக்ஷோகோ சபதி பரபத பிராப்தையே பிரஸ்திதஸ்யே. பழைய காலத்தில் வெகு தூரம் யாத்திரை கிளம்புறானாக்க கையில் கட்டி கொடுப்பா, ஆகாரம் ஏதாவது கட்டி கொடுப்பா வழியில் சாப்பிட்டுக்கு இருக்கட்டுமேன்னு. இந்த வழியில் சாப்பிட்றதுக்காக கட்டி கொடுக்கக்கூடிய சாப்பாடு தான் பாதேயம்னு பேர். பதஹான்னு சொன்னால் வழி, அந்த வழியில் சாப்பிட்றதுக்காக வந்தது பாதேயம். பகவத் ஸ்வரூபத்தை தெரிஞ்சுக்கணும்னு மோட்சமடையணும்னு ஏங்கக்கூடிய பெரியோர்கள் முமுட்சுக்களாக இருக்கக்கூடியவா அவளுக்கு வழியில் கூட எடுத்துட்டு போகக்கூடிய ஆகாரம் என்னன்னா இந்த ராமநாமம். பாதேயம் என் முமுக்ஷோகோ சபதி பரபத பிராப்தயே பிரஸ்திதஸ்யே. எல்லா கவிகளும் கொஞ்சம் விஷ்ராந்தி படிக்கணும்னு நினச்சா ராமநாமாவுக்கு பேசினா அவளுக்கு தே ஃபீல் எனர்ஜைஸ்ட் அண்ட் ரீவைட்டலைஸ்ட். விஸ்ராமஸ்தானமேகம் கவிவரவசசாம் ஜீவனம் சஜ்ஜனானாம். சாதுக்களுக்கெல்லாம் இதான் ஜீவனமாக இருக்கு. பீஜம் தர்மத்ருமஸ்ய தர்மமயமாக இருக்கக்கூடிய ஒரு விருட்சத்துக்கு இதுதான் வேலைன்னு. ராமநாமா பண்ணிகிட்டே இருந்தால் பல தர்மங்கள் செய்யும்படியாக பண்ணிடுவது. அப்பேற்பட்ட ராமநாமா சபவது பவதாம் பூஜையே ராமநாமா உங்கள் எல்லாருக்கும் பரம மங்களத்தை கொடுக்கறதுக்கு ஆஸ்பதமாக அமையட்டும்னு ரொம்ப அற்புதமான ஸ்லோகம். கம்பர் சொன்னார், நன்மையும் செல்வமும் நித்தியம் வளர்ந்து போகும், பாபங்கள்லாம் தேஞ்சு போயிடும், ஜென்மம் மரணம் என்று அந்த சக்கரத்தில் மறுபடியும் போய் சிக்கிக்க மாட்டான். இவ்வளவுக்கும் காரணம் ரெண்டே ரெண்டு அக்ஷணம் ராமாங்கிற நாமா. நன்மையும் செல்வமும் நாடும் நல்குமே திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே. இம்மையே ராம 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 ராமா என்ற இரண்டு எழுத்தினால். பாட்டில் ஒரு முறை தான் இருக்கு, இம்மையே ராமா என்ற இரண்டு எழுத்தின. கம்பனுடைய பாட்டில் இவ்வளோதான் இருக்கு. இதுக்கு ஸ்தோபம்னு பேர். அந்த ராமநாமாவை ஏதோ அந்த ராகத்துடைய ஆரோகணம் அவரோகண கிரமத்தில் ஒரு ஏழு எட்டு முறை திருப்பி சொல்லிவிட்டா ஸ்தோபம்னு பேர். பலமுறை ராமநாமா சொல்லக்கூடிய ஒரு பாக்கியம் நமக்கும் கிடைக்கிறதுனோ அதுக்காக தான் பலமுறை திருப்பி சொல்லிட்டு இம்மையே ராம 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 என்ற இரண்டு எழுத்தினால். இந்த ராமநாமாவை சொல்கிற போதே நாக்கள்லாம் தெரிக்கிறது. அதுதான் எந்த ருச்சிரா ராமா ஏவி ருச்சிரா ராமான்னு பாடினார் மகா கீர்த்தனையில். இது இந்த ருச்சியை எப்படி சொல்லுவேன், சொல்ல முடியாத ருச்சியா இருக்கே, நாக்கெல்லாம் சிரிக்கிறதே. ராமேதி மதுரம் வாணி விஸ்வாமித்ரோபியமாஷத கிரகாணவத்ஸ சரீரம் மகாபூத் காலஸ்ய பர்யய. தீர்த்தத்தை கையில் எடுத்துக்கோ, தாமதமானா சீக்கிரமா எடுத்துக்கோனாலாம். மந்திரகிராமம் கிரகாணத்வம் பலாம் அதிபலாம் ததா. கிராமம்னா வில்லேஜ்ங்கிற அர்த்தம் இங்க இல்லை. கிராமம்னா இங்கே ஒரு கூட்டம், ஒரு கலெக்ஷன் அர்த்தம். சிறந்த பல மந்திரங்கள்னு அர்த்தம் மந்திர கிராமங்கள். மந்திர கிராமத்தை கிரகிச்சுக்கோ, பலை அதிபலையும் கிரகிச்சுக்கோன்னு விட்டேன். மீதி மந்திரங்களோடு சேர்த்து சொல்லலே பலாம் அதிபலாம் தத்தான்னு தனியாக ரெண்டு மகாமந்திரங்களை சர்வஜானச மாத்தருன்னு. எல்லா ஜானங்களுக்கும் தாயார்களாக இந்த பலை அதிபதியை சொல்லியிருக்க. நஸ்ரமோ நஜ்வரோ வாதே நரூபஸ்ய விபர்யயஹா
நசசுப்தம் பிரமத்தம் வா தர்ஷகிஷ்யந்தி நைருதாக. உனக்கு எந்த விதமான சிரமமும் இருக்காது, பசி தாகத்துடைய பாதிப்பு இருக்காது, ஜுவரம் வந்து பாதிக்காது, சரீரத்தில் எந்த விதமான ஆரோக்கிய குறைச்சலும் ஏற்படாது. அதே மாதிரி ரூபத்தில் எந்த விதமான மாற்றமும் வராது, விரோதிகளுடைய பாதைகள்லாம் ஒன்று தாக்காது. இப்படியெல்லாம் சொல்லி மகாமந்திரங்களாக இருக்கக்கூடிய பதை அதிபதி இன்னும் பல மந்திரங்களை எல்லாம் உபதேசம் பண்ண ராமருக்கு உபதேசம் பண்ணதாக தான் இருக்கு, லக்ஷ்மணனுக்கு உபதேசம் பண்ணதாக சொல்லலை. அதுக்கு ரெண்டு விதமாக வியாக்கியானம் பண்ணேன். ராமன் வேறு இல்லை, லக்ஷ்மணன் வேறு இல்லை, துதீயமே அந்தராத்மானும் துவாமியும் ஸ்ரீ உபஸ்தானு பின்னாடி அயோத்தியா காண்டத்தில் சொல்ல போகிற ஒரே உயிரானது ரெண்டு சரீரத்தில் இருக்குது, ராமன் லக்ஷ்மணன் ரெண்டு சரீரத்தில் இருக்குது. அதனால் ராமனுக்கு உபதேசம் பண்ணால் லக்ஷ்மணனுக்கு உபதேசம் பண்ண மாதிரி தான். அப்படி ஒரு வியாக்கியானம். இன்னொரு வியாக்கியானம், ராமருக்கு விஸ்வாமித்ர உபதேசம் பண்ணி வச்சார், அதை கிரகிச்சிருந்து லக்ஷ்மணனுக்கு சுவாமியை உபதேசம் பண்ணி வச்சார்னு ஒரு வியாக்கியானம். ராத்திரி ஆயிடுத்து, காமாசிரமங்கிற இடத்துக்கு வந்து சேர்ந்திருக்கார், ரொம்ப தூரம் நடந்து வந்திருக்கா அயோத்தியிலேருந்து, தூங்கணும். இவர் உடனே கிளம்பி விட்டார் விஸ்வாமித்ரர். ஒரு சின்ன ஒரு வேர்ட் ஆஃப் தேங்க்ஸ் தசரதட்டையோ கௌசல்யட்டையோ எதுவும் சொல்லலை. குழந்தை இவ்வளோ தூரம் பெரிய மனசு பண்ணி என்னோட அனுப்பிச்சி வச்சேடே, நான் ஒரு சாதாரண ஒரு ரிஷி, என்னோட ராஜகுமாரர்கள் அனுப்பிச்சி வச்சேடே, ஒரு வார்த்தை சொல்ல நின்னா தசரத மனசு மாறி போயிட்டா என்ன பண்ணுறது, மறுபடியும் குழந்தையை கொடுக்க மாட்டேன்னு சொல்லிவிட்டா என்ன பண்ணுறது, கிடுகிடும் கிளம்பிவிட்டேன். ராத்திரியான உடனே இந்த குழந்தைகளை தூங்க பண்ணணுமே, தூங்குமா, இடம் மாறி வந்திருக்கு. ராஜ கிரகத்தில் சகல சௌபாகியத்தோட சொகுசாக தூங்கி பழக்கப்பட்ட குழந்தைகள் காட்டில் வந்து கட்டாந்தரையில் எப்படி படித்து பாடோ தெரியலையே, இப்படி பலவாறு கவலைகள், எதைகள் புல் எல்லாத்தையும் பரப்பி ஒரு மேக் ஷிஃப்ட் பெட் மரத்தறியில் தயார் பண்ணிருக்கார் காமாசிரமத்தில். குழந்தைகள் ரொம்ப தூரம் நடந்து வந்த சிரமம் தூங்கி போயிட்டார். விஸ்வாமித்ரர் தூங்கலை. சிந்தாதுரானாம் ந சுகம் ந நித்ரான்னு ஒரு வசனம். கவலையோடு இருக்க குடும்பனுக்கு தூக்கம் கிடையாது, சௌக்கியமும் கிடையாது. வித்யாதுரானாம் ந சுகம் ந நித்ரான்னு ஒரு வசனமும் உண்டு. வித்தியை சம்பாதிக்கணும்னு நினைக்க குடும்பனுக்கு தூக்கம் கிடையாது, சௌக்கியமும் கிடையாது. சௌக்கியமாக கரெக்டாக ராத்திரி 9:30 ஆச்சுனா படுத்துக்கணும்னு நினச்சா அவனுக்கு வித்தை வருமா? தூக்கத்தை தியாகம் பண்ணோம், சௌக்கியத்தை தியாகம் பண்ணோம், வித்தியை அடையணும்னு ஒரே கர்மமே கண்ணாகினார்னு இருக்க குடும்பனுக்கு தான் வித்தை வரும். கவலையோடு இருக்க குடும்பனுக்கு வேறு காரணத்தால் அவனுக்கு தூக்கம் வரமாட்டேங்கிறது, சௌக்கியத்தில் மனசு போகிறது இல்லை. இவருக்கு ஒரே கவலை, சரியாக தூங்கணுமே குழந்தைகள், தூக்கம் கெட்டு போயிட்டா உடம்பு பாதிச்சுட்டா என்ன பண்ணுறது, 10 நாள் கழித்து 10 நாள் இப்படி தூங்காமல் இருந்துட்டா திரும்பி போய் பாதியாக இழைச்ச சரீரத்தோடு குழந்தைகள் கொண்டு போய் சேர்த்தா, தசரதர் ரெண்டு வார்த்தை கேட்டார்னா எந்த முகத்தோடு நான் பதில் சொல்லுவேன், பொறுப்பு எனக்கு இருக்கே, இப்படி எல்லாம் கவலைப்பட்டுருக்கார். ஆனால் குழந்தைகள் கொஞ்சம் கூட கவலையே இல்லாமல் நிச்சிந்தையாக சௌக்கியமாக தூங்கிட்டு இருக்காளாம். தசரதனு பசூனு சத்தமாபியாம் திருணசயனே அனுச்சிதே சகோஷிதாபியாம் குஷிகசுத வச்சோ நுலாலிதாபியாம் க்ஷணமிவ சா விபவௌ விபாவதீச்ச. தசரதநுபசூனு சத்தமாபியாம் திருணசயனே அனுச்சிதே. துரும்பால் ஏற்பட்டிருக்கக்கூடிய படுக்கை ராமனுக்கும் லக்ஷ்மணனுக்கும் உச்சிதமான படுக்கேன்னு சொல்லவே முடியாது. ஆனால் ரெண்டு பேரும் பக்கத்தில் பக்கத்தில் படுத்துருக்காள் சகோஷிதாபியாம். இந்த விஸ்வாமித்ரர் சொல்லிட்டு வந்த வார்த்தைகள், அவர் பேசின பேச்செல்லாம் குஷிகசுத வச்சோலாலிதாபியாம் அப்படி குழந்தைகளை லாலனம் பண்ணி தாலாட்டு பாடுறதுன்னு சொல்லுவானு சின்ன குழந்தைக்கு அந்த மாதிரி தாலாட்டு பண்ணுற மாதிரி இருந்துட்டான். குஷிகசுத வச்சோலாலிதாபியாம் ராத்திரிங்கிறது 9 மணி நேரம் கணக்கு. திரியாமான் ஆச்சாரியாள் சௌந்தரதையில் ஒரு ஸ்லோகத்தை சொல்லியிருக்காள், 3 யாமம்னா 9 மணி நேரம் கொண்டது. 12 மணி நேரம் பகல், 1.5 மணி நேரம் பிராத சந்தியா, சாயம் சந்தியா 1.5 மணி நேரம், 9 மணி நேரம் ராத்திரி. இந்த 9 மணி நேர காலமானது ஒரு க்ஷணத்தை போல ஓடிப்பிட்டு தான். க்ஷணமி வசா விபவ் விபாவதீச்சா. ஆமா,
தர்மத்தை நல்லா அனுஷ்டானம் பண்ணக்கூடிய பிரபு ஆச்சே ராமன், விஸ்வாமித்திரர் தூங்காமல் இருக்கிறது இவர் தூங்கலாமோ அப்படின்னா, சாமான்யமான தர்மம் குருவுக்கு அப்புறமா தூங்கி குருவுக்கு பின்னாடி முழிக்கிறது தான் ஒரு சிஷ்யனுடைய தர்மம். ஒரு பதிவிரதா ஸ்திரீவுடைய தர்மம் புருஷனுக்கு அப்புறமா தூங்கி புருஷனுக்கு பின்னாடி காலத்தாலும் விழித்து கொள்ளறது தான் அவளுடைய தர்மம். இது சாமான்யமான காலத்தில் அவருக்கு குருவுக்கு ஏதோ தூக்கம் வராமல் ஒரு சிரமம். வரி விபாவரி ராத்திரி யாமினி இதெல்லாம் ஒரே அர்த்தம், ராத்திரின்னு அர்த்தம். இந்த ராத்திரி தேவதைக்கு ஒரு ஆசையம், பகவானை ஏகாந்தமாக இருந்து அனுபவிக்கணும்னு. பகல்ல அவதாரம் பண்ணிவிட்டான் சுவாமி, சூரிய பகவான் நன்னா தரிசனம் பண்ணிவிட்டார். ராத்திரியில ஒரு பகல் வந்தால் ஒரு ராத்திரி வரணுமோ, சில மணி நேரத்துக்கு அப்புறம் ராத்திரி வந்த உடனே அனுபவிக்கலாமே. பகவான் அவதாரம் பண்ணி 12 வருஷம் ஆயிடுச்சு, எத்தனை ராத்திரி வந்திருக்கும். அரண்மனையில் குழந்தைகள் ராத்திரியில் தனியாக இருட்டில் பயந்துக்கப்படாதுங்கிறதுக்காக சயன கிரகத்தை நாலு பக்கத்துலையும் தீபங்கள்லாம் ஏற்றி வச்சு வெளிச்சமாக இருக்கும்படியாக அப்படி பண்ணியிருக்க. ரொம்ப வெளிச்சம் இல்லை, தூக்கத்தை கெடுக்கக்கூடிய வெளிச்சம் இல்லை, சாஃப்ட் லைட்டிங்னு இன்றைக்கி சொல்கிறோமே அந்த மாதிரி, ரொம்ப அந்த தூக்கத்துக்கு விரோதம் இல்லாதபடி, அதே சமயத்தில் இருட்டால் பாதிப்பு ஏற்படாதபடி விளக்கேற்றி வச்சுருக்க. மனுஷனாக ஒரு விளக்கேற்றி விட்டால் அது செயற்கையாக ராத்திரிக்கு, ராத்திரியுடைய ஒரு தன்மையில ஒரு இன்ட்ரூஷன் தானே அது. ராத்திரி இயற்கையாக கொஞ்சம் வெளிச்சம் இருக்குது, சந்திரனால் வெளிச்சம் இருக்குது, நட்சத்திரத்தால் வெளிச்சம் இருக்குது, அதெல்லாம் இன்ட்ரூஷன் இல்லை, பிகாஸ் இட் இஸ் பார்ட் ஆஃப் த நைட். மனுஷனாக ஒரு விளக்கேற்றி வச்சா அது ஒரு இன்ட்ரூஷனாக இருக்குது. நாம் வேற ஒருத்தருடைய தடை இல்லாதபடி, இன்ட்ரூஷன் இல்லாதபடி நாம் ஏகாந்தமாக ராமன் அனுபவிக்கணும்னு நினச்சோம். 12 வருஷம் ஒரு நாள் கூட அரண்மனையிலேருந்து வெளியில் விடல ராமனை. இன்றைக்கி தான் முதல் நாள் அரண்மனையிலேருந்து வெளியில் வந்து எங்கேயோ ஒரு மரத்தடியில் விஸ்வாமித்தருடைய கஸ்தடியில் தூங்கிட்டு இருக்கா குழந்தைகள். ஏகாந்தமாக பகவான ஆசதியில் அனுபவிக்கிறதுக்கு இதுதான் வாய்ப்புன்னு நினச்சாலாம் அந்த ராத்திரி தேவத்தை. கொஞ்சம் ஒரு க்ஷணகாலமாக ஆன மாதிரி இருக்குது, வாஸ்தவத்தில் 9 மணி நேரம் ஆயிடுத்து, ஆனால் ஒரு க்ஷணம் மாதிரி ஓடி போயிடுத்தான். அங்கேருந்து யாரோ பொண்ணையை பிடிச்சி தள்ளுற மாதிரி ஒரு பாவம். உஷக்கால தேவத்தை வந்துடுச்சு, என்னுடைய காலம் வந்துடுச்சு, நீ இன்னும் இனிமேல் ஒரு 12 மணி நேரம் கழிச்சு தான், 15 மணி நேரம் கழிச்சு தான் நீ வரலாம் அப்படின்னு உஷக்கால தேவத்தை தள்ளிவிடுற மாதிரி ஒரு க்ஷணத்தை போல அந்த ராத்திரி தேவத்துக்கு இந்த காலம் ஓடி போயிடுச்சான். தசரதனு பனு சூனு சத்தமாம் திருநசயனே அனுச்சிதே சகோஷிதாப்யாம் குஷிகசுதபஜோனுலாலிதாப்யாகாம் க்ஷணமிவ ச விபவௌ விபாவரீச்சா. ஏதன் மத்தியில் முதல் பாகம், ராத்திரியில் முதல் பாகம் இருந்தால் விஸ்வாமித்திரருக்கு ஒரு விதமாக கவலை. இந்த ராமன் சரியாக தூங்குவனா, ஆரோக்கியத்துக்கு குந்தகம் வராமல் இருக்குமான்னு கவலைப்பட்டவர். அப்புறம் ராத்திரி கொஞ்சம் அட்வான்ஸ் ஆக ஆக பிரபாத காலம் நெருங்கின்றிருக்கு, வேறு விதமாக கவலை மாறி போயிடுச்சு. இந்த குழந்தை எப்படி எழுப்புறது, தானாகவே எழுந்துருவனா, யாராவது எழுப்பணுமா, ராஜ சிசுவாச்சே மேடதாள வாத்திய கோஷங்களோட மங்கள வாத்திய கோஷங்களோட எழுப்பணுமா, இல்லை ராமானு ஒரு முறை கூப்பிட்டா போகணுமா, இல்லை கொஞ்சம் வேகமாக கூப்பிடணுமா, கௌசல்யா தேவி இடத்துல போய் நீ குழந்தைய தினம் எப்படிமா எழுப்புவே, ஏதாவது ஒரு வார்த்தை கேட்டுன்னு வந்திருக்கணும்,
இவர் மாட்டில் கிடுகிடுன்னு வந்து விட்டார். வந்தால் எப்படி எழுப்ப போகிறோம்? பகலில் பிரம்ம முகூர்த்தத்தில் தூங்கிட்டு இருக்கப்படாது. அது ஒரு பெரிய மகாபாபமாக பரதசபதத்துலேயும் சொல்லியிருக்க, ரெண்டு சந்தியா காலத்துலேயும் படிச்சுட்டு இருக்கக்கூடியவனுக்கு பெரிய பாபம் வந்து சேரதுன்னு சொல்கிற, எழுப்பி ஆகணும், எப்படி எழுப்புறதுன்னு ஒரு கவலை ஒரு பக்கம். ஒரு பக்கம் ஒரே ஆனந்தம், பகவானுடைய அந்த பள்ளி கொண்டு இருக்கக்கூடிய கோலத்தை பார்க்குற பொழுது இவ்வளோ அழகாக, தூங்குற பொழுது இப்படி ஒரு அழகு இருந்ததுன்னா முழிச்சுண்டா அந்த அழகு எப்படி இருக்கும்? அதுக்கு வியாக்கியானம் ரொம்ப அழகாக பண்ணார் கோவிந்தராஜன் வியாக்கியானம் பண்ணுறபோது. அதாவது சில பேர் தூங்குற பொழுது அழகாக இருக்கும், சில பேர் முழிச்சிருந்தா அழகாக இருக்கும், சில பேர் பாடினா அழகாக இருக்கும், சில பேர் ஆடினா அழகாக இருக்கும், சில பேர் பேசினா அழகாக இருக்கும், சில பேர் பேசாமல் இருந்தால் அழகாக இருக்கும். ஆனால் இந்த தூங்குற பொழுது அவளுடைய நிஜஸ்வரூபம் தெரிகிறதோனோ, தூங்குற பொழுது அழகுங்கிறது ரொம்ப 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 துர்லபம். அதனால்தான் விதுர நீதியில் சொன்னால், நைக சுத்தேஷு ஜாகிரியாது, எல்லாரும் தூங்கிட்டு இருக்கிறவது நீ மாத்திரம் முழிச்சுட்டு இருக்காதே, நீயும் தூங்கிடுவோம், ராத்திரியில் எல்லாரும் தூங்கிடுவோம், நீயும் படுத்து தூங்கிடுவோம் அப்படின்னு விட்டேன். ரொம்ப சின்ன குழந்தை தொட்டில் இருக்கக்கூடிய 4-5 மாதம் குழந்தை இருக்கு பாருங்கோ, அதுதான் தூங்குற பொழுது பார்த்துட்டே இருக்கலாம். ஏன்னா உள்ள கபட்டமே இல்லாத நிஷ்கலங்கமான சித்தம் அது முகத்தில் தெரியறது. அந்த கபட்டம் இல்லாத தன்மை முகத்தில், இந்த வெரி பிக்சர் ஆஃப் இன்னசென்ஸ் தெரியறது. பெரியவாளெல்லாம் தூங்கிட்டு இருக்கும் போது பார்க்க முடியாது, ஆனால் இந்த ராவன் தூங்குற போதே இவ்வளோ அழகாக இருக்கானே. நித்ராஸ்ரீகி அவலோகிதா பிரபோதன ஸ்ரீயம் அவலோகித்தும் இச்சாமி தஸ்மாத்வம் உத்திஷ்டா அப்படின்னு வியாக்கியானம். தூங்குற போது இருக்கக்கூடிய அழகை பார்த்துட்டோம், முழிச்சுருக்கிற போது அழகை பார்க்கணும்னு ஆனந்தம் ஒரு பக்கத்தில், அந்த அழகை பார்க்குற போது ஒரு பக்கம் கவலை எப்படி எழுப்ப போகிறோம்னு கவலை, மூணாவது ஒரு எண்ணமும் சேர்ந்துட்டு மனசில் கௌசல்யை பற்றி நினைச்சார் விஸ்வாமித்ரர். நான் ஆயிரக்கணக்கான வருஷங்கள் ஒவ்வொரு திக்கிலையும் தபஸ் பண்ணினேன், எனக்கு இந்த ராவன் ஒரு 10 நாள் கேட்டு தசரத்தேன்னு வேண்டு வரத்துக்குள்ள ஒம்பாடு எம்பாடு பட்டு போயிடுத்து, கௌசல்யை என்ன தபஸ் பண்ணால் தெரியலையே, 24 மணி நேரமும் கூட வச்சுட்டு வருஷக்கணக்காக அந்த குழந்தையை அனுபவிச்சுட்டு இருக்காளே, இந்த கௌசல்யை நினைக்கிற போது கௌசல்யை பற்றி ஒரு பொறாமை வந்துருத்தான் மனசில். ஒரு பக்கத்தில் பொறாமை, ஒரு பக்கத்தில் ஆனந்தம், ஒரு பக்கத்தில் கவலை, எல்லாமா சேர்ந்து பிரபாத காலம் வரக்கூடிய சமயத்தை கௌசல்யே நினைச்சுட்டு இருக்கிறதுனால கௌசல்யா சப்தத்தாலேயே ஒரு சுப்பிரபாதம் பகவானுக்கு முத முதல்ல ஏற்பட்ட சுப்பிரபாதம் விஸ்வாமித்தருடைய வாக்குலேருந்து வந்தது. அதனால்தான் சுப்பிரபாதம்னு சொன்னாலே முதல்ல இந்த ஸ்லோகம்தான் எல்லாருக்கும் மனசுக்கு ஞாபகம் வரும். சுப்பிரபாதம் நாம் தமிழில் சொல்றோம், திருப்பள்ளி எழுச்சின்னு தமிழில் சொன்னோம். பிரபாதாயம் துஷர்வர்ஞாம் விஸ்வாமித்ரோ மகாமுனிஹி, மதுரமான வாக்கோட சுவாமி எழுப்புற. அப்யபாஷத காகுத்தம் ஷயானம் பர்ணசம்ஸ்ததே கௌசல்யா சுப்ரஜா ராமா பூர்வா சந்தியா பிரவர்த்ததே உத்திஷ்ட நரசாதுலா கர்த்தவ்யம் தெய்வமான்னிகௌ. கௌசல்யா சுப்ரஜாராமா, இதுக்கு ஏராளமாக வியாக்கியானங்கள்லாம் பண்ணியிருக்க. சாதாரணமாக ஒரு புள்ள அம்மாவுக்கு கடன்பட்டிருக்கான் என்றுதான் உலகத்தில். எப்பேற்பட்ட புள்ளியாக இருந்தாலும், பரமேஸ்வரனே புள்ளியாக இருந்தால் கூட அம்மா செஞ்சிருக்கக்கூடிய தியாகத்தில் ஒரு தியாகத்துக்கு கூட ஈடு செய்ய முடியாது. தாதும் நிஷ்கிருதி முன்னாதோ பிதனயா தஸ்யை ஜனன்யை நமஹா என்று மாதிரிகா பஞ்சகத்தில் ஆரம்பத்தில் பகவத் பாதாஜி சொன்னார். அந்த மாதிரி இருக்கக்கூடிய கிரமத்துக்கு விதிவிலக்காக பகவான் குழந்தையாக பிறந்ததுனால கௌசல்யா தேவி பகவானுக்கு கடனாளியாக போயிட்டார். அம்மாவையே கடனாளியாக பண்ணக்கூடிய அற்புதமான இந்த புத்திரனை, அம்மாவுக்கு இவ்வளவு அனுகிரகம் பண்ண அந்த புத்திரனை அம்மாவுடைய பேராலேயே எழுப்பணும் என்று கௌசல்யா சுப்ரஜாராமா, கௌசல்யா மயமாகவே மனசு இருக்கிறதுனால கௌசல்யா சுப்ரஜா ராமா வந்ததுன்னு ஏற்கனவே ஆரம்பத்திலேயே சொன்னேன். அதோடு கூட நான் போய் இவன் பரமாத்மான்னு தசரதற்கு ரொம்ப வியாக்கியானம் பண்ணேன். அகம்பேத்மி மகாத்மானும் ராமன் சத்தியபராக்கிரமம் எல்லாம் சொன்னேன். ஆனால் தசரதற்கு உடனடியாக ராமனை அனுப்புறதுக்கு மனசு வரல. வாஸ்தவமாக குழந்தையை விட்டு பிரியறதுக்கு யாருக்கு ஆட்சேபம் அதிகமாக இருந்திருக்கணும்? தாயாருக்கு தானே இருந்திருக்கணும். அந்த தாயார் ஒரு வார்த்தை மறுப்பு சொல்லாமல் மங்களாசாசனம் பண்ணி அனுப்பிச்சு வச்சுட்டாளே, அந்த தாயாரை இந்த ஸ்லோகத்தில் அமரப்படுத்தணும் என்று கௌசல்யா சுப்ரஜா ராமா
ஒரு அப்பாவை போல 100 பங்கு அதிகமான கௌரவத்துக்கு உரியவள் தாயார்னு சாஸ்திரங்கள்லாம் சொல்லுது. பிது சதகுணம் மாதா கௌரவேன அதிரிச்சதே. சுசூஷ பண்ணக்கூடிய விஷயத்துல அப்பாவை போல 100 பங்கு அதிகமான கைங்கரியம் பண்ணும் தாயாருக்கு. அந்த ஸ்மிருதி வாக்கியத்தை இந்த ஸ்லோக ரூபத்தை நான் நிரூபணம் பண்ணும்னு நினைச்சார். கௌசல்யா சுப்ரஜா ராமா ஸ்மிருதிக்கெல்லாம் மூலமா இருக்கக்கூடியது வேதம். அந்த வேதம் என்ன பண்ணிடுச்சு, மாதா பூர்வ ரூபம் பிதோத்தர ரூபம், மாதாவுக்கு தான் முதல் ஸ்தானம் கொடுத்தது. அதனால ஆச்சாரியன் சிஷ்யனுக்கு உபதேசம் பண்ற போதும் மாதேவோபவா, அப்புறம்தான் பிதேவோபவா, ஆச்சாரிய தேவோபவா, அதிதி தேவோபவா, இதெல்லாம் அப்புறம்தான். முதல்ல மாதேவோபவா, வேதம் சொன்ன விஷயம் மாதேவோபவா, இது சதகுணம் மாதா கௌரவேன அதிதிச்சதேன்னு ஸ்மிருதி. புராணத்துல இதிகாசத்துல கௌசல்யா சுப்ரஜாராமா. அது மாத்திரம் இல்லை, ரொம்ப தர்மத்தை இம்மி அளவு கூட இந்த பக்கம் அந்த பக்கம் விலகாமல் அனுஷ்டானம் பண்ணக்கூடியவன் ராமன். அந்த மாதாவுக்கு இவ்வளவு உயர்ந்த ஸ்தானத்தை சாஸ்திரங்கள்லாம் கொடுத்துருக்கு. அதனால மாதாவுடைய பேரை சொன்னா உடனே எழுந்துருவன். மாத்திரு ஸ்னேகபரனாக மாத்திரு பக்திபரனா இருக்கிறதுனால மாதாவுடைய பேரை சொன்னா எழுந்துருவன் கௌசல்யா சுப்ரஜா ராமா. அது மாத்திரம் இல்லை, விஸ்வாமித்ரர் ராமன் ரெண்டு பேருமே தாயாருடைய ஒரு பிரபாவத்தாலேயே பிறந்தவர்கள். பாகவதத்தில் பாரதத்தில் இந்த கதை இருக்கு. விஸ்வாமித்ருடைய தாயார் விஸ்வாமித்ர பிறக்கிறதுக்கு முன்னாடி காதி மகாராஜாவுக்கு சத்யவதினு ஒரே ஒரு பெண்ணு தான் இருந்தா. அந்த சத்யவதி ரிச்சிகர் என்ற மகர்ஷிக்கு வாழ்க்கப்பட்டாள். ஒரு நாளைக்கு பொண்ணாத்துக்கு பேர்ந்தாள் காதியுடைய பத்னி விஸ்வாமித்ருடைய தாயார். பொண்ணுகிட்ட போய் கொஞ்சம் காதோடு காது வச்சாப்புல சொன்னான், உனக்கு அண்ணா தம்பி யாரும் இல்லை, உங்கள் அப்பாவுக்கு அப்புறம் ராஜ்யத்துக்கு வாரிசு யாராவது வேணும், உன் பர்த்தாவோ பெரிய மந்திரமூர்த்தியாக இருக்க, அவர்கிட்ட சொல்லி எனக்கு ஒரு புள்ள பறக்கிறதுக்கு ஏதாவது ஒரு சரு ஜபம் பண்ணி வாங்கிக்கூடேன் அப்படின்னு கேட்டாள். இவன் என்ன பண்ணால் சத்யவதி தன் பர்த்தாவிடத்தில் போய் கேட்குற போது தன் தாயாருக்காக மாத்திரம் கேட்காமல் தனக்கும் கேட்டாள். அவர் ரெண்டு சரு ஜபம் பண்ணி இது உங்கள் அம்மாவுக்கு இது உனக்கு அப்படின்னு பிரித்து கொடுத்துட்டு மாத்தியானிக ஸ்தானத்துக்காக நதிக்கு கிளம்பி போயிட்டார். அப்போ தாயாருக்கு திடீர்னு என்ன தோணிச்சு, என்ன இருந்தாலும் பத்னின்னு சொன்னால் ஸ்பெஷலாக ஏதாவது ஜபம் பண்ணி கொடுத்துருப்பார், மாமியாருடைய உறவு பத்னி மூலமாக ஏற்பட்ட உறவு தானே, நீ புருஷன்ட்டு எப்போ வேணால் கேட்கலாம், நான் மாப்பிள்ளை வந்து அடிக்கடி தொந்தரவு பண்ண முடியாது, அதனால உனக்கு கொடுத்த செருவை எங்கிட்ட கொடுத்துருவோ, என் செருவை நீ எடுத்துக்கோன்னு சொன்ன. உலகம் ஆரம்பித்த காலத்துலேருந்து இன்னி முட்டும் பார்த்தேன்னா இந்த விபரீதமான விஷயங்கள்லாம் பசுமரத்தாணி ஆற்றமாக மனசில் போய் நல்லா பதிஞ்சிடும். இப்படி தாயார் சொன்ன உடனே சரின்னு பொண்ணும் மாற்றி விட்டா, ரெண்டு பேரும் இந்த சரிவு சாப்பிட்டு விட்டால், இவர் மாத்தியானிக்க அனுஷ்டானத்தை முடிச்சுட்டு நதியிலேருந்து திரும்பி வந்த உடனே மாறி போன விஷயத்தை தெரிஞ்சின்ற உடனே பத்னியை கொஞ்சம் கோச்சுண்ட, நீ வந்து ரிஷி பத்னிமா, உன் கர்ப்பத்தில் வந்து பிறக்கக்கூடியவன் நல்ல பிரம்மவர்ச்சஸோடு பிறக்கணும், அதுக்கு தகுந்தாப்பில் ஜெபம் பண்ணி கொடுத்தேன் மந்திரத்தை, உன் தாயார் ராஜ குடும்பத்தில் வந்து வாழ்க்கப்பட்டவள், அந்த கர்ப்பத்தில் வந்து பிறக்கக்கூடிய குழந்தை ராஜாக்களுக்கு இருக்க வேண்டிய வீரியம் சௌரியம் பராக்கிரமம் இந்த மாதிரி லட்சணங்களோடு இருக்கணும், அதுக்கு வேணுங்கிற மந்திரங்களை எல்லாம் ஜெபம் பண்ணி கொடுத்தேன், நீ மாற்றிட்டிய செருவை, அதனால உன்னுடைய தம்பி உன் மாதாவுடைய கர்ப்பத்தில் பிறக்க போகின்ற தம்பி பெரிய பிரம்மஞானியாக வரப்போகிறான், உன் கர்ப்பத்தில் பிறக்கக்கூடியவன் ரொம்ப குரூரனாக ஒரு பிள்ளை பிறக்க போகிறான், குரூரோ தண்டதர புத்திரா பிராஹதா தே பிரம்மவித்த மகா, என் தம்பி ஞானியாக பிறக்கட்டும், எனக்கு ஒன்றும் அந்த ஆட்சேபம் இல்லை, என்னுடைய கர்ப்பத்தில் குரூரமாக ஒரு பிள்ளை பிறக்கக்கூடாது, இவ்வளோ தூரம் இதுக்கு பரிணாமங்கள் இருக்கும் இத்தனை விளைவுகள் இருக்கும்னு எனக்கு தெரியலை, ஏதோ அம்மா கேட்டான் நான் செருவை மாற்றினுட்டேன், எனக்கு அனுகிரகம் பண்ணம்னு காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணாள் சத்யவதி. அம்மா நீ மனசு மாறிப்பேட்டே வருத்தப்படுற பஷ்சாத்தாபப்படுற, இருந்தாலும் செஞ்ச கர்மாவுடைய பலத்தை அடியோடு யாரும் மாற்ற முடியாது, பஷ்சாத்தாபப்படுறதுனால ஒரு தலைமுறைக்கு உனக்கு பிறக்க போகின்ற குழந்தையுடைய தன்மையை ஒரு தலைமுறைக்கு தள்ளி போடுறேன், உன்னுடைய பிள்ளை அப்படி இருக்க மாட்டான், ஆனால் உன்னுடைய பேரப்பிள்ளை அப்படி இருப்பேன்னு விட்ட, இந்த சத்யவதிக்கும் ரிஷிகளுக்கும் பிறந்த பிள்ளை தான் ஜமதக்னி. ஜமதக்னியுடைய பிள்ளையாக பிறந்த பரசுராமர் பிராமண குலத்தில் பிறந்தாலும் ரொம்ப க்ஷாத்திரத்தோடு வீரியத்தோடு இருந்தார்னா அதுக்கு இந்த சரு மாறி போனது தான் காரணம். சத்யவதிக்கு தம்பியாக பிறந்தவர் தான் விஸ்வாமித்ரர், அவர் ராஜவம்சத்தில் பிறந்தும்
பிரம்மர்ஷி அவர் பிரகாசிச்சாருன்னா அந்த செருவு மாறி போனதுதான் காரணம். பிதாவுடைய சம்பந்தம் இல்லாமல் மாதிரி கர்ப்பத்தில் நேரடியாக மந்திரசக்தியால் உள்ள நுழைஞ்சு நானும் பிறந்தேன் நீ அவதாரம் பண்ணேறாமா, அதனால நம்ம ரெண்டு பேருக்கு தான் மாதாவுடைய பெருமை நன்னா தெரியும், அதனால மாதாவுடைய பேரை சொல்லி எழுப்பதேன் என்று கௌசல்யா சுப்ரஜாரமா. அதோடு கூட இந்த கௌசல்யாங்கிற சப்தத்துக்கு காச்ச கஷ்ட கௌ தௌ சல்யதி இது கௌசல்யான்னு ஒரு விற்பத்தி சொல்லிருக்கா பெரிய வேண்டாம். ஸ்ரீலிங்கமாக சொல்கிற போது பராசக்தி அம்பாள்னு சொல்கிறோம், புருஷ லிங்கமாக புல்லிங்கமாக சொல்லக்கூடிய சமயத்தில் பரமாத்மாவாக சொல்கிறோம். இந்த ஸ்திரீ புமான் ரெண்டு ரூபங்களும் சேர்ந்து ஒன்றா இருக்கக்கூடிய ஒரு பரதத்துவம் தான் கௌ என்ற பதத்தால் பேசப்படும். அந்த பரதத்துவத்தை விளையாடும்படியாக செய்யக்கூடிய பரதத்துவத்தை காட்டி கொடுக்கக்கூடிய வேதத்துக்கு தான் கௌசல்யான் பேர். வேத புருஷனாக இருக்கக்கூடிய ராமனை வேத வாக்கியத்தாலேயே எழுப்பணும் என்று கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே. சரி, கிழக்கிற சந்தியா காலம் ஏற்பட போகிறது அப்படின்னு சொல்லுவானே, ராத்திரி படுத்துட்டு கார்த்தாலும் எழுந்திருந்தா கிழக்கல் தானே சூரியன் உதிப்பு, இன்னி மட்டும் ஒரு நாள் கூட மாறினது கிடையாது. அது மாத்திரம் இல்லை, சுவாமியோ ரொம்ப தர்மத்துக்கு கட்டுப்பட்டவர், பகலில் தூங்க மாட்டார், பகலில் தூங்கப்படாது, அயோத்தியிலேயே பகலில் அசதியாக இருந்தவா யாருமே கிடையாதுன்னு விட்டார் வால்மீகி. அப்படி இருக்க பூர்வா சந்தியா பிரவர்த்தத்தை, இந்த பூர்வாங்கிற வார்த்தை கொஞ்சம் சூப்பர் ஃப்ளூஸாக அதிகமாக ஒருபடி ஜாஸ்தியாக தோணுறதோனோ, அதுக்கு வியாக்கியானம் என்ன பண்ணால், சுவாமி பாதி கண் திறந்து பாதி கண் மூடி இருக்கான், தூக்கத்துலேருந்து கரைய போகிற ஒரு ஸ்திதி, ஜஸ்ட் தூக்கம் கண் முழிச்சுக்கிறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு காலம். இந்த அறகுறையாக திறந்து இருக்கக்கூடிய கண் இடுக்க வழியாக பார்த்தார் விஸ்வாமித்திரர், கண் செவந்திருக்கு, சந்தேகம் வந்துடுத்து, ஓஹோ பகவானுக்கு பூர்வ அவதாரத்துடைய ஞாபகம் வந்துடுத்து போல் இருக்கு, முந்தின அவதாரம் நரசிம்ம அவதாரத்தில் தான் கண் கோபத்தால் செவந்தது, இரண்டகிஷ்பு வதம் பண்ணம்னு, ஹிரண்யகிஷ்பு வதம் பண்ணது சாயம் சந்தியா காலத்தில், இது நரசிம்ம அவதாரம் இல்லைப்பா, இப்போ ராமாவதாரமாக சௌமியமான ரூபத்தோடு வந்திருக்கே, அதனால் கோபத்துக்கு இடம் இல்லை, இது பூர்வா சந்தியா தான் பசும சந்தியா இல்லை, நீ சாந்தமாக கண் சவக்காமல் சாந்தமாக எழுந்திருக்கணுங்கிறதுக்காக பூர்வா சந்தியா பிரவர்த்ததே, சந்தியா காலத்தில் படுத்துட்டு இருக்கப்படாது, அதனால நீ எழுந்திருக்கணும், பூர்வா சந்தியா பிரவர்த்ததே உத்திஷ்ட நரசார்தூலா, ஜாகிரதனை கண் விழித்து கொள்ளணும்னு அர்த்தம். அப்படி சொன்னால் போறாதா, எதுக்காக உத்திஷ்ட எழுந்துருன்னு சொல்லுவானேனே, நீ பள்ளி கொண்டிருக்கக்கூடிய அழகை பார்த்துட்டேன், எழுந்திருக்கக்கூடிய அழகை பார்க்கணும்னு ஆசையாக இருக்குது, அதனால் நீ எழுந்துரு. நித்ரா ஸ்ரீகி அவலோகிதா பிரபோதன ஸ்ரீமபி அவலோகிதம் இச்சாமி தஸ்மாத்வம் உத்திஷ்ட உத்திஷ்ட நரசார்தூல. ஷார்தூலம், ஷார்தூலம்னா சிறந்த புலி, ராயல் பெங்கால் டைகருக்கு தான் ஷார்தூலம்னு பேர். ஆனால் இந்த ஷார்தூலம்ங்கிற வார்த்தை ஃபிகரேட்டிவ் யூசேஜ், லிட்ரல் யூசேஜ் விட அதிகம் ஜாஸ்தி, மனுஷர்களுக்குள்ள ரொம்ப சிறந்தவன் அர்த்தம் இந்த இடத்துல நரசார்தூலான், நீ ரொம்ப சிரேஷ்ட நரசிரேஷ்டன், நீ என்ன செய்யறியோ அதை பார்த்து தான் உலகமெல்லாம் பின்பற்று, எத்யத் ஆச்சரதி சிரேஷ்டகா தத்ததேவ இதரோ ஜனகா சயத் பிரமாணம் குறித்தே லோகஸ்தம் அனுவர்த்ததே. சிரேஷ்டமாக இருக்கக்கூடியவன் என்ன செய்கிறானோ அதை பார்த்து மீதி ஜனங்களெல்லாம் பின்பற்றுவார். நீ பிராதக்காலத்தில் பிரம்ம முகூர்த்தத்தை எழுந்திருந்து சாஸ்திரம் விதிச்சிருக்கக்கூடிய நித்தியான்மிகமாக இருக்கக்கூடிய கர்மாக்கடைகள்லாம் செய்தால்தான் உன்னை பார்த்து உலகங்களெல்லாம் பின்பற்றும், அதனால் நீ எழுந்திருக்கணும். டு செட் அன் எக்ஸாம்பிள் டு தி ரெஸ்ட் ஆஃப் தி வேர்ல்ட், உத்திஷ்ட நரசார்தூலா கர்த்தவ்யம் தெய்வமான்னிகம். அகஸ்னா பகல், ஆன்மீகம் பகலில் செய்யக்கூடிய காரியங்கள் ஆன்மீகம், கர்த்தவியம் தெய்வமான்னிகம்ங்கிறதுக்கு இன்னொரு அர்த்தம் சொன்னேன், தெய்வீகமான ஒரு விவாகம் செய்து கொள்ளணும், சீதா கல்யாணம் காத்துட்டே இருக்கு, அதனால் நீ எழுந்துரு அப்படின்னு ஒரு அர்த்தம். இங்கே கர்த்தவியம் தெய்வமான்னிகம், நித்தியபடி தேவர்களை உத்தேசம் பண்ணி செய்ய வேண்டிய கர்மாக்கள் விகிதமாக இருக்கக்கூடிய தர்மங்களை எல்லாம் அனுஷ்டிக்கணும், அதுக்காக எழுந்துன்னு சொன்ன. யாரு செய்யணும் கர்த்தவியம்னா, துவையாவா மயாவா கர்த்தவியம், நீ செய்யணுமா நான் செய்யணுமாங்கிறத ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லலை. அதனால வியாக்கியதாக்கள்னா ஒரு சுவாரஸ்யம் சொல்லுவார், பகவானுக்கு செய்ய வேண்டிய கர்மான்னு ஒன்றும் இல்லையே, நமே பார்த்தாஸ்தி கர்த்தவியம் திரிசுலோகேஷு கிஞ்சனா நானவாப்தம் அவாப்தவியம் வர்த்தகேவச்ச கர்மணி, எனக்கு மூலகங்களில் செய்ய வேண்டிய கர்மான்னு ஒன்று கிடையாது,
செய்ய வேண்டாம்னு தவிர்க்க வேண்டிய கர்மாவும் கிடையாது, இருந்தாலும் கர்மாவில் ஈடுபட்டு இருக்கேன்னு சுவாமி சொன்னார் கீதையில். உனக்கு கர்மா செய்ய வேண்டிய அவசியம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நான் இத்தனை நாளாக என்னுடைய நித்தியகர்ம அனுஷ்டானங்களை எல்லாம் செஞ்சு கடைசியில் நாராயணாயிட்டு சமர்ப்பயாமின்னு கண்ணுக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய பரமாத்மாவுக்கு ஒரு உதிரி தீர்த்தத்தை கையில் எடுத்து காயேன வாச்சா மனசா இந்திரியேர்வா புத்தியா ஆத்மனாவா பிரகிருதே ஸ்வபாவாத் கரோமி எத்தத் சகலம் பரஸ்மை நாராயணாயிட்டு சமர்ப்பயாமின்னு அர்ப்பணம் பண்ணியிருந்தேன். அந்த கர்மானுஷ்டானத்துடைய பலனோ உன்னுடைய கருணையோ ஏதோ ஒரு காரணத்தால் நீ இப்போ கண்ணுக்கு நேர வந்துட்ட, இப்போ கண்ணுக்கு நேர பரம்பிரமமாக இருக்கக்கூடிய நீ ஏற்றாப்புல படிச்சுட்டு இருக்கிற போது நாமாட்டில் எழுந்திருந்து ஸ்நானத்தை பண்ணி அனுஷ்டானத்தை பண்ணி நாராயணாயிட்டு சமர்ப்பயாமின்னு அர்ப்பணம் பண்ணால் அது சரியில்லை, நான் அனுஷ்டானம் பண்ணி என்னுடைய அனுஷ்டானத்துடைய பலனை முழுக்க உனக்கு பிரத்யக்ஷத்தில் அர்ப்பணம் பண்ணோம். இத்தனை நாளாக பரோட்சமாக மறைமுகமாக அர்ப்பணம் பண்ணியிருந்தேன், இப்போ நேர்முகமாக உனக்கு நான் அர்ப்பணம் பண்ணோம். நான் பண்ணக்கூடிய கர்மாவை அர்ப்பணம் பண்ணுற போது அதை ஏற்றுக்கிறதுக்காக நீ எழுந்திருக்கணும். உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமன்னிக்கு. இது ரொம்ப பிரசித்தமான ஒரு ஸ்லோகம். இப்படி பகவானுக்கு சுப்பிரபாதம் பாடினார் சுவாமி. உடனே எழுந்திருந்த ரெண்டு பேரும் தானே படிச்சுட்டா சகோஷிதாபியாம்னு முந்தின சர்க்கத்தில் இந்த கௌசல்யா சுப்ரஜாராமங்கிறது 23வது சர்க்கம் ஆரம்பம். 22வது சர்க்கத்தோட புனர்வசு கிரமத்தில் ராமாயண பாராயணம் பண்ணுற போது ஒரு நாள் பாராயணம் பூர்த்தியாகும். 22வது 22வது தான் திருநசயனே அனுஜித்தே சகோஷிதாபியாம்னு சொன்னார். சகோஷிதாபியம் கொஞ்சம் சம்ஸ்கிருதம் தெரிஞ்சவாளுக்கு உடனே தே வில் பி ஏபிள் டு கனெக்ட் வித் வாட் ஐ எம் கோயிங் டு சே. சகோஷிதாபியம்னு சொன்னால் த்விவசனம், ரெண்டு பேரும் சௌக்கியமாக தூங்கிட்டு இருக்காள்னு சொல்லிவிட்டு எழுப்புற போது உத்திஷ்ட நரசார்துலா ஏகவச்சனம். ராமனை மாத்திரம்தான் எழுப்பினார், லக்ஷ்மணன் எழுப்பினால ஸ்லோகம் இல்லை. ஏன் எழுப்பல அப்படின்னா லக்ஷ்மணன் அங்கே இல்லை, அதனால எழுப்பலை. தூங்குற போது இருந்தால் திடீர்னு காத்தால பிரம்ம மூர்த்தத்தை பார்த்தா எங்கே மறைஞ்சு போயிட்டான் ராவோட ராவா. லக்ஷ்மணன் லக்ஷ்மணனாக இல்லை. நேற்றுக்கே வேறு கான்டெக்ஸ்ட்டில் சொன்னேன், பகவான் தூங்கினான்னா அவன் படுக்கையாக இருப்பான். இப்படியெல்லாம் வியாக்கியாத்தாக்கள் அவளுடைய மனோதர்மத்துக்கு தகுந்தாப்புல வியாக்கியானம் பண்ணிருக்கேன். சென்றால் குடையாம் இருந்தால் சிம்மாசனமாம், நின்றால் மரவடியாம் நீள் கடலுள் என்றும் புனையாம் மணி விளக்காம் பூம்பட்டாம் புல்கும் அணையாம் திருமார்க்கு அரவு. அவன் லக்ஷ்மணனா இல்லாததுனால லக்ஷ்மணன் எழுப்பலை. சுவாமியும் லக்ஷ்மணனும் எழுந்திருந்து மேலே ஜேபதுஸ்பரமம் ஜபம், இங்கே மறுபடியும் த்விவச்சனம் வந்துடுச்சு. உத்திஷ்ட நரசார்தூலாங்கிற போது ஏகவச்சனம். இவா ரெண்டு பேரும் எழுந்திருந்தான்னு சொன்ன உடனே ரெண்டு பேரும் மகாமந்திரமாக இருக்கக்கூடிய காயத்ரி ஜபம் பண்ணாலாம், ஜேபதுஸ்பரமம் ஜபம். பல இடங்களில் சந்தியாவந்தனத்தை பற்றி காயத்ரி ஜபத்தை பற்றி சுவாமி அனுஷ்டானம் பண்ணாருங்கிற விஷயத்தை வால்மீகி பல இடங்களில் சொல்லியிருக்கேன். ஒரு இடம் ரெண்டு இடம் இல்லை, பல இடங்களில் சொல்லியிருக்கேன். அவ்வளோ முக்கியத்துவம் பகவானே ஜபம் பண்ணார்னா நாம் அந்த காயத்ரியை ஜபம் பண்ண வேண்டாமா? காயந்தம் திராயத்தே இது காயத்ரி, எவன் ஒருத்தன் தியானம் பண்ணுறானோ தியானம் பண்ணால் இப்போ ரொம்ப பேர் ஏதோ கல்யாணி காம்போஜி ராகத்தில் போட்டு பாடுறதெல்லாம் வந்துடுத்து டேப்பில் வந்துடுத்து, அதெல்லாம் சாஸ்திர விரோதம். காயத்ரியை கானம் பண்ணுறதுன்னா வேதத்தில் சொல்லியிருக்கக்கூடிய ஸ்வரத்தோட ஸ்வரசுத்தமாக. காயத்ரிக்கு யார் அதிகாரிகள்னு சாஸ்திரங்கள் சொல்லியிருக்கோ அந்த அதிகாரிகள் மாத்திரம் ஜபம் பண்ணுறது தான் காயந்தம் திராகத்தே இது காயத்ரி. எவன் ஒருத்தன் வேதம் சொன்ன தர்மத்திலேருந்து லவலேசம் கூட வழுவாமல் அந்த காயத்ரிக்கு அதிகாரியாக இருந்துண்டு காயத்ரியை ஸ்வரசுத்தமாக ஜபம் பண்ணுறானோ அவனை ரட்சிக்கக்கூடிய மகாமந்திரம் தான் காயத்ரி. அந்த மகாமந்திரத்தை ஜபம் பண்ணாலாம் சுவாமியும் லக்ஷ்மணனும். இந்த தங்கினாலோன்னு அந்த ஆசிரமத்துடைய சரித்திரத்தை சொல்கிறார். இது காமாசிரமம்னு பேர். கந்தர்போ மூர்த்திமானாசீத்து காஹாம இத்தபி விஸ்வதஹ கந்தர்ப இது விஸ்வதஹ. பரமேஸ்வரன் நித்திக்கண்ணால் எரிக்கிறதுக்கு முன்னாடி உருவத்தோட மன்மதன் இருந்த காலம் அது. கந்தர்போ மூர்த்திமானாசீது அவன்தான் மன்மதன். மன்மதன் இருந்தா தபஸ்யந்தம் இகஸ்தானும் நிகமேன சமாகிதூ. தபஸ்ல இருக்கக்கூடிய பரமேஸ்வரன்
அம்பாளோடு சேர்ந்து இருக்கக்கூடிய பரமேஸ்வரனுடைய தபஸை கெடுக்கணும்னு நினைச்சிந்து கிருதோத்வாகம் து தேவேஷம் கச்சந்தம் சமருத்கணம் கிருதோத்வாகம்னு இங்கே பதம் இருக்கு. வால்மீகி ராமாயணத்தில் ஸ்காந்தத்தில் பார்த்தேன்னா அம்பாள் பார்வதி பரமேஸ்வரனை விவாகம் அடிக்கிறதுக்கு முன்னாடியே பரமேஸ்வரன் எத்திக்கிறனாலும் எரிச்சுட்டார்னு இருக்கு. இங்கே கல்யாணம் ஆனப்புறம் சுப்பிரமணிய சுவாமி அவரை உற்பத்தி பண்ணுறதுக்கு முன்னாடி அப்படின்னு அர்த்தம் துணிக்கும்படியாக இருக்கு. கிருதோத்வாகம் துதேவேஷம் கச்சந்தம் சமருத்கணம் தர்ஷயாமாச துர்மேதாஹா கிருதஸ்ய மகாத்மனா. தன்னுடைய தபஸ்லேருந்து பரமேஸ்வரனை கலைக்கணும்னு நினைச்சான். சுவாமி நெத்தக்கண்ணை திறந்து பார்த்தால் ஒருபடி சாம்பலாக போயிடுச்சு. அதை காளிதாசன் குமார சம்பவத்தில் சொன்ன, தேவர்கள்லாம் பின்னாடியே தொடர்ந்து வந்தாலாம், நாங்கள் அனுப்பிச்சுதான் மன்மதன் வரான், நீங்கள் கோபத்தை காட்டப்படாது காட்டப்படாது, கோபத்தை சிங்காரம் பண்ணிக்கணும்னு இவ பிரார்த்தனை பண்ண சப்தம் பரமேஸ்வரன் காந்த விழத்துக்கு முன்னாடியே நெத்திக்கண்ணிலேருந்து கிளம்பின தீப்பொறியானது ஒருபடி சாம்பலாக பண்ணி கொடுத்தான். பஸ்மசேஷனாக பண்ணி கொடுத்து மன்மதனை, குரோதம் பிரபோ சங்கர சங்கரேதி யாவத் கிதக்கே மருதாஞ்சலந்தி தாவத் சவன்னிஹி பவநேத்ர ஜென்மா பஸ்மாவசேஷம் மதனம் சகாரா. இப்படி மன்மதனை எரிச்சு சரீரம் இல்லாமல் எரிச்சு தள்ளின இடம் இது காமாசிரமம்னு பேர். அந்த இடத்துலேருந்து கிளம்பி சித்தாசிரமத்தை நோக்கி வராள், தாடகாவனம் வழியாக வர. அந்த தாடகாவனத்துக்கு முன்னாடி மானச சரோவரத்துலேருந்து பாயக்கூடிய சரையு அவ அயோத்தியை முழுக்க சுற்றி வளரலாம். சரையுக்கு எப்படி பேர் வந்ததுன்னு சொல்கிறேன். இதெல்லாம் சாதாரணமாக நம்ம 9 நாட்களில் 9:02 18 மணி நேரம் ராமாயணம் கேட்டால் இதெல்லாம் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்காது. வால்மீகி எத்தனை விஷயம் வருஷிச்சிருக்க. கைலாச பர்வதே ராமா மனசா நிர்மிதம் சரஹா பிரம்மணான ரசார்தூலா தேனேதம் மானசம் சரஹா. கைலாச பர்வதத்தில் பிரம்மா தன்னுடைய சங்கல்பத்தால் தன் மனசால் சிருஷ்டி பண்ண ஒரு நீர் தேக்கம், அதுதான் மனசால் சிருஷ்டி செய்யப்பட்டதுனால மானச சரோவரம்னு பேர். சரஸு சரஸ்னு சொன்னால் நீர் தேக்கம், ஒரு குளம் மாதிரி நீர் தேக்கம், அதுக்கு சரஸ்னு பேர். ரசகாங்கிறதுக்கு ஜலம்னு ஒரு அர்த்தம், ஜலத்தோடு இருக்கக்கூடியது சரஸு. அதுலேயே சிறந்த சரஸாக இருக்கிறது சரோவரம், மானச சரோவரம். அந்த மான சரோவரத்துலேருந்து தஸ்மாத் சுஸ்ராவசரிதா சாஹாயோத்யாம் உபகூகதேகே சரப்பிரபுத்தா சரயூ புண்ணியா பிரம்மசரஸ்துதா. அந்த மான சரோவரத்துலேருந்து ஓடி வரக்கூடிய நதி சரஸ்லேருந்து வரத்துனால்தான் அவளுக்கு சரயூன்னு பேர். அயோத்தியை சுத்தி வராளாம் சாயோத்யாம் உபகூகதேகே. இந்த சப்தம் ஒரேடியாக அலை மோதக்கூடிய சப்தம் கேட்கறது. அந்த சப்தம் என்னன்னு சுவாமி கேட்டபொழுது சசியாய மதுல சப்தஹா ஜாஹ்னவீம் அபிவர்த்ததே வாரிசங்கோபஜோ ராமா பிரணாமம் நியத குரு. கங்கையில் போய் சேர்றாள் இந்த சரயு. அந்த சரயுடைய சப்தம்தான், அலை மோதக்கூடிய சப்தம்தான் கேட்கறது. பெரிய புண்ணிய நதி இது, நமஸ்காரம் பண்ணுன்னு விட்டார். சரயுவுக்கு சுவாமியும் லக்ஷ்மணும் தாப்யாம் து தௌ உபௌ செக் உபௌ கிருத்வா பிரணாமம் அதிதார்மிகௌ தீரம் தட்சிணமாசாத்ய ஜக்மதுகு லகு விக்ரமௌ. சுவாமி லக்ஷ்மணன் ரெண்டு பேருக்கு நமஸ்காரம் பண்ணான்னு இருக்கு. தாப்யாம் அப்படின்னு இருக்கு. யார் ரெண்டு பேர் அப்படின்னு வியாக்கியானத்தில் கூட சரியாக போட்டதாக தெரியலை. ஆனால் நாம் அனுமானம் பண்ணும்படியாக இருக்குது. ரெண்டு பேர் யாருன்னாக்க சரயுவுக்கு நமஸ்காரம் பண்ணாள், சரயுடைய பெருமையை சொல்லி கொடுத்த விஸ்வாமித்திரருக்கும் சேர்த்து நமஸ்காரம் பண்ணாள். தாவ்யாம் தூதௌ உபௌ கிருத்வா பிரணாமம் அதிதார் மிகவு. ரொம்ப சிறந்த தர்மாத்மாக்களாக இருக்கக்கூடிய சுவாமியும் லக்ஷ்மணனும் சரயுவுக்கும் விஸ்வாமித்திரருக்கும் நமஸ்காரம் பண்ணி தீரம் தட்சிணமாசாத்ய ஜக்மதுகு லகு விக்ரமு மேலே கிளம்புற. அந்த தெற்கு கரையை தாண்டின்னு மேலே கிளம்புற.
அப்போ தான் சாடகாவனம் வருது. சாடகையுடைய கதையை விஸ்வாமித்திரர் வாக்கால் எடுத்து சொல்கிறார். சுகேது சுகேதுன்னு ஒரு யக்ஷன், அவனுக்கு ரொம்ப நாளாக ஒரு சந்ததி இல்லாமல் இருந்தது. அப்புறம் ஒரு பெண் குழந்தை பிறந்தாள், அவள் தான் சாடகை. இந்த சாடகையை ஜம்பனுடைய புத்திரனான சுந்தனுக்கு விவாகம் பண்ணி கொடுத்தான். ஜம்பன் தான் இந்திரனால் யுத்தத்தில் அழிக்கப்பட்டவன். அதனால தான் இந்திரனுக்கு ஜம்பாதின்னு ஒரு பேர் வந்தது. தேவாசுர யுத்த காலத்தில் ஜம்பன் இந்திரனால் அழிக்கப்பட்டவன். அந்த ஜம்பனுடைய புள்ளை தான் சுந்தன். ஜம்பபுத்திர யசுந்த ஏ ததூபாரியம் யசஸ்வினீம். சுந்தன் மூலமாக தாடகைக்கு ரெண்டு பிள்ளைகள் பிறந்தார்கள். அவாதான் மாரீச்சன் சுபாகு. சுந்தன் ஏதோ அகஸ்தியர்கிட்ட போய் அபச்சாரம் பண்ணிட்டான் போல் இருக்கு. அகஸ்தியருடைய சாபத்தால் அழிஞ்சு போயிட்டான். சுந்தே தூ நிகதே ராமா சா அகஸ்தியம் முனிசத்தமும். உடனே ரொம்ப கோபத்தோட சாட்டுக்கே அகஸ்தியரை அழிக்கணும்னு நினைச்சுட்டு கிட்டக்கு நெருங்கினாளாம். அகஸ்தியர் கோபம் கொண்டு மாரீச்சனுக்கும் சாபத்தை கொடுத்தாள், சுபாவுக்கும் சாபத்தை கொடுத்தாள், தாழ்கைக்கும் சாபத்தை கொடுத்தாள். ராட்சசத்துவம் பஜஸ்வேதி மாரீச்சம் வியாஜகாரசா. ராட்சசத்துவம் பஜஸ்வேதி, நீ ராட்சசனா மாறக்கடவுது அப்படின்னு மாரீச்சனுக்கு சாபம் கொடுத்து சாடகைக்கும் சாபம் கொடுத்தா. சாடகாம பிசப்தவானி புருஷாதி மகாயக்ஷி விரூபா விகிருதானாஹ இதம் ரூபம் பரித்தியஜ சுகோரம் ரூபமஸ்துதே. நீ மனுஷால் எல்லாரையும் சாப்பிடக்கூடிய ராட்சசியா பிசிதானனையாக போயிடணும், இந்த ரூபம் மாறிப்போய் உனக்கு கோரமான ரூபம் வரட்டும் அப்படின்னு சாபத்தை கொடுத்துட்டாள். அந்த தாடகை இருக்கக்கூடிய இடம் இது. இல்லை அம்மாவாக இருக்கக்கூடிய தாடகையை வதம் பண்ணப்புறம்தான் புத்திரனாக இருக்கக்கூடிய சுபாவோ பின்னாடி வதம் பண்ண போகிறாள். யாக சம்ரக்ஷணத்துடைய அங்கமாக சுவாமிக்கு ஒரு சந்தேகம். ரொம்ப வினயத்தோடு விஸ்வாமித்திரத்தை நிவேதனம் பண்ண, ரெண்டு காரணங்கள். நீங்கள் சொல்லிவிட்டேன்னாலே அந்த வார்த்தைக்கு ரொம்ப கௌரவம். எங்கள் அப்பா என்ன சொல்லி அனுப்பிச்சிருக்கார், உங்கள் வாக்கு எங்கள் அப்பாவுடைய வாக்காட்டமாக நாங்கள் மதித்து பரிபாலனை பண்ணணும்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கார். அதனால் உங்கள் வாக்கு எங்கள் அப்பாவுடைய வாக்கு ரெண்டு காரணங்கள் இருக்கு. பிதுர் வச்சன நிர்தேஷாது பிதுர் வச்சன கௌரவாது வச்சனம் கௌஷிகஸ்யே தி கர்த்தவ்யம் அபிஷங்கயா. அப்பா இவர் சொன்னபடி கேட்கணும்னு சொல்லி கொடுத்ததுனால பிதுர் வச்சன நிர்தேஷாது அப்பாவுடைய வாக்குக்கு நாங்கள் வச்சிருக்கக்கூடிய மரியாதையாத பிதுர் வச்சன கௌரவாது. மகாத்மாவாக இருக்கக்கூடிய உங்கள் வாக்குலேருந்து வந்துருத்துங்கிற காரணத்தால வச்சனம் கௌஷிகஸ்யே தி கர்த்தவ்யம் அபிஷங்கயா. யோஜனை இல்லாமல் செய்ய வேண்டியதுதான். இருந்தாலும் ஸ்திரீ பதத்தை க்ஷத்திரியர்கள் ஒரு நாளும் செய்யப்படாதுன்னு தடை இருக்கே சாஸ்திரத்தில், அதனால் கேட்குறேன் அப்படின்னா உடனே ரெண்டு காரணங்கள் சொன்னேன். சாதுர்வர்ண ஹிதார்த்தாய கர்த்தவ்யம் ராஜசூனுனா. நாலு வர்ணத்தை சேர்ந்தவர்கள் பிராமணர்கள் க்ஷத்திரியர்கள் வைசியர்கள் துரிய வர்ணத்தை சேர்ந்தவா, நாலு வர்ணத்தை சேர்ந்தவாளுக்கும் க்ஷேமத்தை கொடுக்கறதுக்காக இந்த கோரமான ஸ்திரீ ரூபத்தில் மாத்திரம்தான் ஸ்திரீ, ராட்சத பாவம் ரொம்ப க்ரூரமான தன்மை கொண்டிருக்கக்கூடிய இந்த தாடகையை நீ வதம் பண்ணணும், ராஜவம்சத்தில் பிறந்தவாளுக்கு இது பெரிய தர்மம் சொல்லிட்டார். ராஜவம்ச பிரசூதனாம் யஷ தர்ம சனாதனாக. இன்னொரு விஷயம், ரெண்டாவது காரணம் பிரீசிலன் கோட் பண்ண, ஷூயதே ஹி புரா சக்கரஹா வைஹி விரோச்சன சுதாம் நிருபா பிருத்திவீம் ஹந்துமிச்சந்தி மந்தராம் அபியசூதயது. ஷூயதேன்னு சொன்னதுனால வேத பிரமாணம்னு எடுத்துக்கணும். ஒரு சமயம் மந்தரான்னு ஒரு ஸ்திரீ உலகத்தை முழுக்க அழிக்கணும்னு நினைச்ச ஸ்திரீயை இந்திரன் வதம் பண்ணான்னு இருக்கு, ப்ரீசிடென்ட் இருக்கு. அது மாத்திரம் இல்லை, விஷ்ணுனா ச புனார மா பார்கவீச்ச மகாபதிவிரதா பிருகுபத்னி பதிவிரதா. பிருகுடைய பத்னியாக இருக்கக்கூடிய அந்த மகாபதிவிரதையானவள் அனிந்திரம் லோகமிச்சந்தி நிஷூதிதா. அந்த பிருகுபத்னிய இந்திரன் இல்லாமல் உலகத்தை பண்ணிவிடணும்னு நினைச்ச அவ வதம் பண்ணிவிட்டாள் சுவாமி நாராயணன்.
இதை முன்னாடியே ரெண்டு முன்னா முன்னாடி வேற கான்டெக்ஸ்ட்ல ரெஃபர் பண்ணேன். மிருகுபத்னியை வதம் பண்ணிவிட்டார் விஷ்ணு. விஷ்ணுனா ச புரா ராமா மிருகுபத்னி பதிவிரதா அனிந்திரம் லோகமிச்சந்தி காவியமாதா நிஷூதிதா தஸ்மாதேனாம் கிருணாம் தக்வா ஜெகி மச்சாசனாந்திருப்பா. அதனால மனசில் கருணைக்கு மிஸ்பிளேஸ்டு கம்பஷனுக்கு இடம் இல்லாமல் இவ்வளோ வதம் பண்ணுடு கிருணான்னு சொன்னால் கருணான்னு அர்த்தம். இதில் ரொம்ப ரசமான ஒரு விஷயம் இந்த கிருணா கருணா கிருபா அனுகம்பா தயா இது எல்லாமே ஸ்திரீலிங்க சப்தமாக இருக்குது. ஒரு ஸ்திரீ மனசில் இருந்துட்டால் இன்னும் ஸ்திரீயை வதம் பண்ணுறதுக்கு இடம் கொடுக்க மாட்டா. இந்த கிருணாங்கிற ஸ்திரீ கருணைங்கிற ஸ்திரீயை ஒதுக்கி வச்சுட்டு இந்த ஸ்திரீ ரூபத்தில் வந்திருக்கக்கூடிய தாட்டகையை வதம் பண்ணோம். இப்படி சொன்ன உடனே சுவாமி சித்தமாயிட்டார். அங்கேருந்து தாட்டகம் வராளாம். வரபொழுது அவளுடைய கால் அடிபட்டு மலைகள்லாம் அப்படியே பேர்ந்து பின்னாடி நிலைகிரிகள் பின்தொடர வந்தாள் அப்படின்னு கம்பர் சொல்லுவார். மலைகளெல்லாம் பின்தொடர்ந்து வருது. அப்பேற்பட்ட தாட்டகைய தன்னுடைய பாணத்தால் நிகரமன்னாள் சுவாமி. அலையுருவக்கடருருவத்து ஆண்டகைதன் நின்று உயர்ந்த புயவதிகை நீ உருவ நோக்கையாக உலை உருவ கணலுமிர்கண் தாடகைதன் உரன் உருவி மலையுருவி மரமுருவி மண்ணுருவிற்று ஒரு வாழிகி. அந்த பானம் என்ன பண்ணித்தான் தாடகையை மாத்திரம் வதம் பண்ணல, மலங்களை மரங்களையும் மலைகளையும் உலகத்தை முழுக்க ஒரு கலக்கு கறி கொடுத்தான். காளிதாசன் சொன்னார் தாடக பிரம்மாண்டமான சரீரத்தோட கீழே விழக்கூடிய சமயத்தில் அந்த பூமி மாத்திரம் ஆடிப்போகலை, ராவனுடைய சம்பத்தும் அன்னைக்கே ஆடிப்பெடுத்து ராவண வதத்துக்கு முதல் விதை விதைச்ச மாதிரி எடுத்துட்டு சாஸ்வகானபுவம் ந கேவலம் ராவணஸ்ரீயம் அபிவ்யகம் பயது. தாடகைய வதம் பண்ணி தாடகாவனத்தில் இருக்கக்கூடிய சாதுக்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய சிரமத்தை நிவர்த்தி பண்ணி வச்சாள். அங்கேருந்து சித்தாசிரமம் வந்து சேர்ற சித்தாசிரமத்துடைய பூர்வ விருத்தாந்தத்தை விஸ்வாமித்திரர் வாக்காக சுவாமிக்கும் லக்ஷ்மணனுக்கும் சொல்கிறார். ஆனால் அட்ரஸ் முழுக்க பார்த்தேன்னா ராமர் தான் அட்ரஸ் பண்ணியிருப்பார். ஏஷ பூர்வாசிரமோ ராமா வாஹாமனஸ்ய மகாத்மனா சித்தாசிரம இதி ஖்யாதஹ சித்தோஹ்யத்ர மகாதபாஹ. வாமனாவதாரம் பண்ண பிரபு முன்னாடி ஒரு யுகத்தில் அவதாரம் பண்ண இடம் இது சித்தாசிரமம்னு பேர். இந்த வாமன சரித்திரத்தில் வால்மீகிக்கு ரொம்ப பிரியம். ஏன்னா திருவிக்ரமாவதாரம் பண்ண பிரபுவை பற்றி வேத மந்திரம் சொல்லிவிட்டோனோ இதம் விஷ்ணு விசக்கிரமே த்ரேதானிததே பதம் சமூடமஸ்ய பாகும் சுரே. இப்படி ஒரு ரிக்கு இருக்கு. இந்த வேதத்தில் சொல்லப்பட்ட அவதாரங்கிறதுனால ரொம்ப பிரியம் வால்மீகிக்கு. எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அங்கெங்கெல்லாம் திருவிக்ரமாவதாரத்தையோ வாமனாவதாரத்தையோ சம்பந்தப்படுத்தி எங்கேயாவது ஒரு ஸ்லோகத்தை சொல்லிவிடுவார். இங்கே ஒரு சர்க்கம் முழுக்க வாமன சரித்திரத்தை விஸ்வாமித்திரர் வாக்கால் ராமனுக்கு உபதேசம் பண்ணுற. பாகவதத்தில் அதித்தி தேவிக்கு பகவான் தரிசனம் கொடுத்தாருன்னு இருக்கு. இங்கே ராமாயணத்தில் கஷ்யபருக்கு தரிசனம் கொடுத்தாலாம். அப்போ கஷ்யபர் அந்த பகவானை ஸ்தோத்திரம் பண்ணுறபோது தபோமயம் தபோராசிம் தபோமூர்த்திம் தபோதனம் தபசாத்வாம் சுதப்தேன பஷ்யாமி புருஷோத்தமம். தபஸின் வடிவமாக இருக்கக்கூடிய உங்களை தபஸுடைய பெருமையால் நான் பார்க்குறேன். நீங்கள் வந்து எனக்கு பிள்ளையா பிறக்கணும்னு பிரார்த்திக்க அந்த கஷ்யபனுக்கும் அதித்திக்கும் குழந்தையாக பகவான் ராமநாவதாரம் பண்ணி மகாபலியிடத்துலேருந்து மூணடி மண்ணு கேட்டு வியாஜத்தில் மூவுலகங்களையும் அளந்து எடுத்துட்டு இந்திரனுக்கு கொடுத்தாள். அப்பேற்பட்ட அவதாரம் ஏற்பட்ட இடம் இது. ஏன் இந்த இடத்த தேர்ந்தெடுத்திருக்கார், தன்னுடைய அதிராத்திரம் என்ற யாகத்தை பண்ணி தபஸை பூர்த்தி பண்ணுறதுக்கு விஸ்வாமித்திரர் ஏன் தேர்ந்தெடுத்திருக்காருன்னா பாதியில் மகாபலியுடைய அஸ்வமேதமானது நின்று போயிடுச்சு. பகவான் போய் வரங்கேட்டு வாங்கிட்ட உடனே உலகத்தை முழுக்க வாங்கி விட்டார். அஸ்வமேதம் பாதியில் நிற்கிறது, பாதியில் எங்கேயும் நிற்கப்படாது. நின்னால் அந்த எஜமானனுக்கு ஆபத்து. இது ஏற்கனவே பார்த்த ஸ்லோகம் நிகதசகி யஜ்யசே சத்யகர்த்தா வினஷதி. அதுக்கு இடம் கொடுக்கப்படாதுங்கிறதுனால வேதவித்தைகளை கூப்பிட்டு சுக்கராச்சாரியர் முக்கியமாக அசுரகுரு இருக்க அவரை கூப்பிட்டு சுவாமி சொன்னாலாம்
ஏதாவது பிராயஷ்சித்தம் பண்ணோம்னா பண்ணிட்டு யாகத்தை பூர்த்தி பண்ணுங்க. சுக்கராச்சாரியர் சொன்ன பதில் பாகவதத்தை ரொம்ப வசத்தி, எல்லா விதமான தோஷங்களுக்கும் உங்க நாமாதான் பரிகாரம் விட்டார். சர்வம் கரோதி நிச்சித்ரம் நாம சங்கீர்த்தனந்தவா. அதனால வேதவித்துகளை வச்சுட்டு யாகத்தை பூர்த்தி பண்ணி கொடுத்தார் சுவாமி. இதை பட்டத்திலையும் விடாமல் விப்ரைஹி சந்தானி தமகபரா பாகி பாதியில் நிற்கக்கூடிய யஜ்யம் தடையில்லாதபடி பூர்த்தியாகும்படியா அனுகிரகம் பண்ணி கொடுத்த அவதாரமோன்னு வாமனாவதாரம். அந்த வாமனாவதாரம் ஏற்பட்ட இடத்துல நாமும் யாகத்தை பண்ணா இவர் மூணு திக்குகளில் தெற்குல மேற்குல வடக்குல மூணு திக்குல தபஸ் பண்ணி ஒவ்வொரு திக்குலையும் ஒரு தடை ஏற்பட்டு தபஸானது விக்னம் அடைஞ்சிருக்கு. இதெல்லாம் பின்னாடி விஸ்வாமித்தருடைய கதையை சொல்கிற போது வரப்போகுது. கிழக்கில் கடைசியில் பூர்த்தி பண்ணியிருக்க, இது நிர்விக்னமாக பூர்த்தி ஆகணும்னா பகவானே நிர்விக்னமாக யாகத்தை பூர்த்தி பண்ணி கொடுத்த வாமனாவதாரம் ஏற்பட்ட சித்தாசிரமத்திலேயே நாமும் யாகத்தை அமைச்சிக்கணும்னு தீர்மானம் பண்ணி இந்த சித்தாசிரமத்துக்கு வந்து சித்தாசிரமத்துடைய பெருமையை அந்த வாமனமூர்த்தியாக அவதாரம் பண்ண பிரபு ராமனா வந்திருக்க அந்த பிரபுவுக்கு எடுத்து ஒரு சர்க்கம் எடுத்து சொல்ற. ஏஷபூர்வாசிரமோரமா வாமனஸ்ய மகாத்மனா சித்தாசிரம இதி ஖்யாதா சித்தோஹ்யத்ர மகாதபாஹ. ஒரு இடத்துல பகவான் ஒரு முறை அவதாரம் பண்ணிவிட்டாலே ரொம்ப வசத்தி. அது அந்த அவதாரமானது ரெண்டு முறை ரெண்டு அவதாரங்கள் ரெண்டு யுகங்களில் ஒரே இடத்துல ஏற்பட்டு கொடுத்துனா அந்த இடத்துடைய பெருமை என்ன சொல்கிறது? கிருதயுகத்தில் வாமன அவதாரம், திரேதாயுகத்தில் ராமாவதாரத்தில் சுவாமி யஜ்ய சம்ரட்சணம் பண்ண இடம் சித்தாசிரமம். இந்த ரெண்டு யுகங்களில் ரெண்டு அவதாரங்களுடைய சம்பந்தம் அடைஞ்சதுனால இதை வரும் ஆசிரமம்னு சொல்லப்படாதுன்னு பட்டத்திரி வாமனாவதாரம் சொல்கிற போது புண்ணியாசிரமம் தம் அபிவர்ஷதி புஷ்பவர்ஷைஹி ஹர்ஷா குலே சுரகுலே கிருதூரிய கோஷே பத்வாஞ்சலிம் ஜய ஜயே திநுதபித்ருப்யாம் த்வம் த்வக்ஷணே பட்டுதமம் வடுரூபமாதாஹ. இந்த சித்தாசிரமத்தில் வந்து சேர்ந்த உடனே தன்னுடைய தபஸால் தான் சம்பாதிச்சிருக்கக்கூடிய அஸ்திரங்கள் சஸ்திரங்கள் எல்லாத்தையும் ராமனுக்கு நிவேதனம் பண்ணாலும் அர்ப்பணம் பண்ணிவிட்டாள் விஸ்வாமித்ரர். தான்யஸ்திரணி ததா விப்ரஹ ராகவாயன் நிவேதயதி ஜபதஸ்து முனேஸ்தஸ்ய விஸ்வாமித்ரஸ்ய தீமதா. இந்த அஸ்திரங்கள் எல்லாம் ராமனுக்கு முன்னாடி கைகட்டி வந்து நின்றுதான். அதாவது உபதஸ்துர் மகார்காணி சர்வாணி அஸ்திராணி ராகவம். நாங்கள் என்ன பண்ணோம்னு கேட்டால் சுவாமி சொன்னார் மானசாமே பவிஷ்யத்வம் இது தான் அப்யச்சோதயத்து. என் மனசுலேயே நீங்கள் தான் இருக்கணும், நான் நினைச்ச மாத்திரத்தில் நீங்கள் தான் கைக்கு வந்து சேரணும் பிரயோகத்துக்கு வந்து சேரணும்னு சுவாமி உத்தரவு பண்ணார். இது 27வது சர்க்கத்தில் அஸ்திரங்களை எல்லாம் நிவேதனம் பண்ணுறது. விஸ்வாமித்தருடைய சரணாகதின்னு சில பெரியவாள்னா சிந்துவா, ஏன்னா ராமாயணத்தையே சரணாகதி வேதமாக வைஷ்ணவ சம்பிரதாயத்தை கொண்டாடி இருக்காள். சிகரம் வச்சாப்புறம் யுத்த காண்டத்தில் விபீஷனுடைய சரணாகதி, ஒவ்வொரு காண்டத்துலேயும் சரணாகதி இருக்குது. இது பாலகாண்டத்தில் விஸ்வாமித்தருடைய சரணாகதி. இதுக்கு முன்னாடி தேவர்களுடைய சரணாகதி, தேவர்கள்லாம் பகவானை பிரார்த்தனை பண்ணி ராவண வதம் பண்ணுறதுக்காக நீங்கள் மனுஷ ரூபத்தில் அவதாரம் பண்ணும்னு பிரார்த்திச்சாலோனோ அது ரெண்டாம் முன்னாடி நாம் பார்த்த கதை. அது தேவர்களுடைய சரணாகதி, இது விஸ்வாமித்தருடைய சரணாகதி. அதுக்கப்புறம் 28வது சர்க்கத்தில் இந்த அஸ்திரங்களை பிரயோகம் பண்ணால் போகாது. பிரயோகம் பண்ண அஸ்திரத்தை திருப்பி எப்படி வாங்கிக்கிறது, எப்படி சம்ஹாரம் பண்ணுறதுன்னு தெரியணும். அந்த சம்ஹாரத்தையும் உபதேசம் பண்ணி ஒரு 7 ஸ்லோகங்கள்லையோ என்னமோ 46 வித்தியைகளை உபதேசம் பண்ணிருக்க. சத்தியகீர்த்திம் சத்யநாபம் திருஷ்டிம் ரபசமேவச்சா அப்படின்னு ஆரம்பித்து சத்தியகீர்த்தி சத்யநாபம் திருஷ்டி ரபசம் அதே மாதிரி சுனாபம் இது மாதிரி பலவிதமான வித்தியைகள் வாருணம்னு வித்தை 46 விதமான வித்தியைகளை சுவாமிக்கு உபதேசம் பண்ணார் விஸ்வாமித்திரம். மேலே யாகத்தை ஆரம்பிக்க போகிறார். யஜ்யத்தில் உட்காந்துட்டா யஜ்ய தீட்சையில் உட்காந்தா நடுவில் பேச முடியாது. சுபாகுவும் மாறிச்சாலும் எப்போ வேணால் வரலாம், எப்போ வந்தாலும் நாம் யுத்தத்துக்கு தயாராக இருக்கணும், அவள் யாகத்தை கெடுக்காதபடி ரட்சிக்கணும், ரொம்ப உஷாராக இருக்கணும்னு எச்சரிக்கை பண்ணிவிட்டு யாகத்தில் உட்காந்துட்டுருக்க. யாகம் முடிகிற சமயத்தில் சுபாகு மாறிச்சாலும் வேற சிவராட்சாலும் வர மக சிரசி அப்படின்னு சொன்னார் பட்டத்ரி. ஏன்னா
மொத்தம் ஆறு ராத்திரிகள் நடக்கக்கூடிய யாகம். அத்யப்ரபுதி ஷட்ராத்திரம் அப்படின்னு வால்மீகியுடைய வாக்கு. இரண்டு மூன்று நாள் அப்படின்னு கம்பர் சொல்லியிருக்க. ரெண்டு விதமாக அர்த்தம் பண்ணிக்கலாம். ராத்திரி ஆறு ராத்திரி அஞ்சு பகல் அப்படின்னு எடுத்துக்கலாம். இரண்டு மூன்றுன்னு சொன்ன உடனே ரெண்டும் மூணு அஞ்சுன்னு கணக்கு போட்டுக்குவான்னா ரெண்டு இன்ட்டு மூணுன்னு போட்டுட்டேன்னா வால்மீகி சொன்ன வாக்குக்கும் கம்பருடைய வாக்குக்கும் எந்த விதமான விரோதமும் இல்லை. எண்ணுதற்காக்க அரிது இரண்டு மூன்று நாள் விண்ணுவர் காக்கிய முனிவர் வேள்வியை கண்ணினை காக்கின்ற மண்ணினை காக்கின்ற மன்னன் மைந்தர்கள் கண்ணினை காக்கின்ற இமயிர் காத்தனர்கள். தேவர்களுக்காக விஸ்வாமித்திரர் பண்ண அந்த வேள்வியை யஜ்யத்துக்கு வேள்வின்னு தமிழில் வார்த்தையோனும் விண்ணுவர் காக்கிய முனிவர் வேள்வியை மண்ணினை காக்கின்ற மன்னர் மைந்தர்கள் கண்ணினை காக்கின்ற இமயிர் காத்தனர். கண்ணை ரட்சிக்கக்கூடிய எமையை போல சுவாமியும் லக்ஷ்மணனும் ரட்சிச்சாலாம். இந்த எமையை பார்த்தேன்னா மேல் எமை ஒன்று இருக்குது, கீழ் எமை ஒன்று இருக்குது. கீழ் எமை இருக்கக்கூடிய இடத்துலையும் அப்படியே இருக்குது, மேல் எமை தான் கொட்டின்றே இருக்குது. மேல் எமை தான் பெரிய எமை, கீழ் எமை சின்னது. இளைய பெருமாளாக இருக்கக்கூடிய லக்ஷ்மணனை ஒரே இடத்துல நிறுத்தி வச்சுட்டு யஜ்யசாலையை பெரிய எமையை போல இருக்கக்கூடிய ஜேஷ்டனாக இருக்கக்கூடிய சுவாமி ராமன் அந்த யஜ்யசாலையை அப்படியே பிரதட்சிணம் பண்ணிட்டே வரால். ஒவ்வொரு முறையும் வரும்போது சுபாகுவும் மாரீசனும் எப்போ வேணால் வந்துடலாம், அசுரால் எப்போ வேணால் வரலாம், ஜாகிரதையாக இருக்கணும்னு எச்சரிக்கை பண்ணிட்டே வர. யாகம் முடியற சமயத்தில் தான் அவ வரப்போகிறேன். சூரியனும் சந்திரனும் மாறி மாறி உதிச்சு உலகத்தில் அந்தகாரம் வராமல் எப்படி ரிக்ஷிப்பாளோ அந்த மாதிரி ரிக்ஷிச்சார்கள்னு காளிதாசனுடைய வாக்கு. லோகமந்த தமசாக்கிரமோதித்தோ ரஷ்மிபிகி சசி விவாகரௌ இவகா. யாகம் ஆரம்பிக்கிற போதே ஒரு தடைப்பட்டு மறுபடியும் சுத்திகரணம் பண்ணி யாகத்தை ஆரம்பிச்சு விடலாம். யாகம் முடிகிற சமயத்தில் பண்ணால் இன்ஃப்ளிக்டிங் மேக்சிமம் டேமேஜ் அதான் அவளுக்கு உத்தேசம். ஏன்னா நிறைய காரியங்கள் தான் நடந்திருக்கு, இது இவ்வளவையும் மறுபடியும் ஆரம்பித்து செய்கிறதுங்கிறது ரொம்ப சிரமமான காரியம். எப்போதுமே ஒரு பெரிய காரியத்தை செய்யறது ரொம்ப கஷ்டம், அதை கெடுக்கிறது ரொம்ப ரொம்ப சுலபம். உலகத்தில் ஒரு பால் பாயசம் கலர்றானா கேரளாவில் போய் பார்த்தா தெரியும், பெரிய உருளையை வச்சுட்டு இருப்போம். காலத்தால் அஞ்சு மணிலேருந்து பத்து மணி மட்டும் அஞ்சு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் முள்ள அது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பால்லையே அன்னம் வேகணும், மஞ்சள் வர்ணம் வரணும், அடியில் பிடிச்சிக்காமல் இருக்கணும், அதுக்காக தான் உருளி. இவ்வளவு சமப்பட்டு அந்த பால் பாயசத்தை அடுப்படியில் வெந்துட்டு பண்ணுறாரே ஒருத்தர், யாரோ ஒருத்தர் வந்தார் சக்கரை கொஞ்சம் சேர்க்கணும்னு சொன்னால் சக்கரைக்கு பதிலாக உப்பை கொண்டு போட்டுவிட்டார். ஒரு ஒரு பிடி உப்பு வாண்டா, ஒரு சிட்டிக்கு உப்பு போட்டால் போதுமே அந்த பால் முழுக்க வீணாக போயிடுமே. பால் பாயசம் பண்ணுறது எவ்வளவு கஷ்டமோ அவ்வளவு சுலபம் அதை கெடுக்கிறது. ஒரு பரீட்சையில் பாஸ் பண்ணுறது ரொம்ப சுலபமாக இருக்குது, ஆனால் ஃபெயில் ஆகிறதுக்கு என்ன பிரயத்னம் பண்ணோம்? இவன் அப்பியர் பண்ணாமல் இருந்தால் போகிறோம், அப்பியர் பண்ணால் வெறும் பேப்பரை கொடுத்துட்டா போகிறோம், ஏதாவது அபத்தமாக எழுதிட்டா போகிறோம், ஃபெயில் ஆகிடுவோம். அதனால் எப்போதுமே ஒரு காரியத்தை முடிக்கிறது ரொம்ப கஷ்டம், அதை தடுக்கிறது ரொம்ப சுலபம். இத்தனை சிரமத்தை கொடுக்கணுங்கிறதுக்காக ராட்சசாலெல்லாம் கங்கணம் கட்டின்னு இருக்கா. அங்கேருந்து வரக்கூடிய சமயத்தில் என்ன பண்ண, மாரீசன் சுபாகு ரெண்டு பேரும் போடக்கூடிய பானங்களையெல்லாம் கீழே வந்து அந்த எக்கிசாலையில் விழாதபடி ஒரு பெரிய வரையாட்டமாக பானத்தால் பின்னி தடுத்த இந்த சுபாவுக்கும் மீதி இருக்கக்கூடிய அசுராளுக்கும் ஒரு அஸ்திரம் அவளை துவம்சம் பண்ணிடுச்சு. மாரிச்சனுக்கு தனியாக ஒரு அஸ்திரம், அந்த மோகனாஸ்திரம் என்ன பண்ணி கொடுத்து இவனை போய் அப்படியே ஒரு சமுத்திரத்தில் போய் முக்கிறது. நாம் போயிட்டோம், இனிமேல் பிழைக்க போகிறதில்லை அப்படின்னு நினைக்கிற பொழுது மேலே கொண்டு வருது. பிழைச்சிருக்கோம்னு நினைக்கிற போது மறுபடியும் கொண்டு போய் முக்கிறது. இப்படி ஒவ்வொரு சமுத்திரத்துலேயும் பல முறை முக்கி எடுத்து இவனுக்கு போரும் போர்னு எடுத்து அன்னைக்கு ராமனை கண்டு பயந்துண்டு ஜாலரா விடுத்துட்டு ராமநாமா பண்ண ஆரம்பித்த மாரீசன் 25 வருஷங்களுக்கு அப்புறம் ராவணன் சீதையை அபரணம் பண்ணுறதுக்கு முன்னாடி தன்னுடைய சகாயத்தை நாடி வரக்கூடிய சமயத்தில் ராவணா ரான்னு சொல்லாதே, ராங்கிற அக்ஷரத்தை கேட்டாலே பயமாக இருக்குது, ராமன்னு சொன்னால் பயமாக இருக்குது, ரத்தம்னு சொன்னால் பயமாக இருக்குது, ராஜ்யம்னு சொன்னால் பயமாக இருக்குது, ரத்னம்னு சொன்னால் பயமாக இருக்குது, ராவணா உன் பேரை கேட்டாலே பயமாக இருக்குது, ரகாராதீனி நாம நீ ராமத்ரஸ்தஸ்ய ராவணா ரத்னானிச்ச ரதாஸ்தி வித்ராசம் ஜனயந்திமே
அப்படி ஒரு பயத்தை ஏற்படுத்திட்டு இந்த மாரீச்சனுக்கு. ஏன்னா பின்னாடி மாரீச்சனுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ரோல் இருக்கு. மாரீச்சன் மாயாமிருக ரூபத்தில் வந்தால்தான் ராமன் கதையே மேற்கொண்டு தொடரும். அதனால அவனை வதம் பண்ணாமல் விட்டு வச்ச இந்த சட்டில் டிஸ்டிங்ஷன் மாரீச்சனை வதம் பண்ணாமல் விரட்டி அடிச்சது, சுபாகு முதலிய ராட்சசர்களை எல்லாம் நிகரம் பண்ணுது. இதை பாகவதத்தில் ராமாயணம் சொல்கிற போது இந்த டிஸ்டிங்ஷன் சொல்லலை. ஆனால் மாரீச்சாத்யா நிஷாச்சராகான்னு பொதுவாக சொல்லிவிட்டாள் பிரம்மனிஷ்டர். பட்டத்ரி ராமாயணம் சொல்கிற போது 34, 35 ரெண்டு தசகங்கள்ல நாராயணியத்தில் வால்மீகி வருஷனை இன்னும் கொஞ்சம் க்ளோஸாக ஃபாலோ பண்ணியிருக்காரோன்னு நினைக்க முடியா பல இடங்கள். அப்படி இருக்கக்கூடிய இடங்கள்ல இது ஒரு இடம். மாரீச்சம் திராவகித்வா முன்னாடி ஸ்லோகத்தில் சொன்னார், அங்கே கோதண்டத்தோட விஸ்வாமித்ருடைய யாகத்தை ரிச்சிப்பதற்காக வந்து மகாமந்திரங்களை தெரிவிச்சுண்டு விஸ்வாமித்ர சொன்னார்ங்கிற காரணத்துக்காகவும், சாதுர்வர்ணத்தை சேர்ந்தவாளை ரிட்சிக்கணுங்கிற காரணத்துக்காகவும் தாடகையை வதம் பண்ணி சித்தாசிரமம் வந்து சேர்ந்தியே ராமா. கோதண்டி கௌஷிகஸ்ய க்ரதுவரமவிதும் லக்ஷ்மணே நானுயாதஹ யாதோ பூஸ்தாதமாச்ச முனிகதிதமனுத்வந்த்வசாந்தாத்வகேதஹ நிருணாம் த்ராணாய பாணீஹி முனிவசனபலாத் தாடகம் பாடயித்வா லப்த்வாஸ்மாதஸ்த்ரஜாலம் முனிவனமக மகாதேவ சித்தாஶ்ரமாக்யம் மாரீச்சம் த்ராவயித்வா மகசிரசி ஷரைஹி அந்யரக்ஷாம்சி நிக்னன்னி கல்யாம் குருவன்ன கல்யாம் பதி பதரஜசா பிராப்ய வைதேக கேகம் பிந்தானச்சாந்திரச்சூடம் தனுகு அவனிசுதாம் இந்திராமே வலப்வா ராஜ்யம் பிராதிஷ்டதாஸ்துவம் த்ரிபிரபிச்ச சமம் பிராதிருவீரைஹி சதாரைஹி. பட்டத்திரியை பிடிச்சுட்டா ரொம்ப சௌரியம். வெள்ளிக்கிழமையா இருக்கு, சீதா கல்யாணம் பரியந்தும் சொல்லிவிட்டாள். மாரீச்சனை விரட்டி அடிச்சதுலேருந்து சீதா கல்யாணம் பரியந்தும் ஒரே ஸ்லோகம், 3வது ஸ்லோகம் 34வது தசகத்தில். இந்த மாரீச்சனுக்கு தான் ராமபாணத்துக்கு என்ன வேகம் இருக்குன்னு அவருக்கு தான் தெரியும். இதை ராமபத்ர தீட்சிதர்னு ஒரு பெரியவா சுமார் 300 வருஷம் முன்னாடி இருந்தவா, சொப்னத்தில் ராமனை பார்த்தவாள், பரமராம பக்தர். ராமனுடைய கோதண்டத்தை பற்றி ராம சாபஸ்தவம் அப்படின்னு 100 ஸ்லோகங்கள், ராமனுடைய பாணத்தை பற்றி ராமபாணஸ்தவம்னு 100 ஸ்லோகங்கள் பண்ணிருக்காள். அந்த ஒரு ஸ்லோகத்தை சொன்னாள், மாரீச்சோ பக்ய வேகம், ராமபாணத்துக்கு என்ன வேகம் இருக்குன்னு மாரீச்சனை போய் கேளு அவன் சொல்லுவன் விட்டாள். இப்படி மாரீச்சனை விரட்டி அடித்து சுபாகு முதலிய மீதி ராட்சசர்களை எல்லாம் நிகிரகம் பண்ணி பகவான் ரட்சிக்கிறார். திருமகன் நாயகன் தெய்வமாடித்தான் வெறுவருத்தாடகை பயந்த வீரர்கள் இருவரையில் ஒருவனை அந்தகமிட்டதென்றே ஒருவரை கடலில் முக்கித்து வேற ஒருத்தனை அந்தகனுடைய ஊருக்கு யமனுடைய ஊருக்கு அனுப்பிச்சுடுத்து பயந்த வீரர்கள். அது ஒரு ஆக்சிமொரான்னு சொல்லணும் இங்கிலீஷில். வீரனா இருக்கக்கூடும் பயப்படலாமா, பயப்படக்கூடியவன் வீரனா இருக்க முடியுமா? இப்படி யாகத்தை ரிட்சிச்சு அவளை நிகரம் பண்ணி யாகத்தை ரிட்சிக்கிற பொழுது ஆகாசத்தை கிழிச்சென்று புஷ்ப விருஷ்டி ஏற்படுறதான். இந்திரன் முதலிய தேவர்கள் எல்லாம் கொண்டாடினாள். வில்ல உடையவன் வில்லி, இவன் ரொம்ப சுந்தரமான ஒரு வில்லாளியா இருக்க அனாயாசமா விளையாட்டுத்தனமா ரிட்சிச்சுட்டாரே யாகத்தை. அதனால பந்தரை கிழித்தது பரந்த பூமழை இந்திரன் முதலியோர் இறங்கி ஆர்த்தனர் சுந்தர வில்லியை தொழுது வாழ்த்தினார். பந்தரை கிழித்தது பரந்த பூமறை அந்தனம் துந்துவி அதையிலார்த்தனர் இந்திரன் முதலிய அமரர் ஈண்டினார் சுந்தர வில்லியை தொழுது வாழ்த்தினார். இந்த சுந்தர வில்லாளியா இருக்கக்கூடிய சுந்தரராமனா இருக்கக்கூடிய பிரபுவை, யஜ்யத்தை ரட்சித்த பிரபுவை கொண்டாடினாலாம். யாகத்தை சம்ரக்ஷணம் பண்ணதுனால்தான் பகவானுக்கு யஜ்யராமன் யஜ்யராமன் ஒரு பேர் வந்தது. இதில் என்ன ஒரு சுவாரஸ்யம்னா, 3 யுகங்கள் 3 அவதாரங்கள் 3 யஜ்யங்கள். அஸ்வமேதம் பண்ணாள் மகாபலி. மகாபலியுடைய அஸ்வமேதத்தில் போய் மகாபலிக்கு அனுகிரகம் பண்ணி பரமானுகிரகம் பண்ணி விட்டாள் வாமனாவதாரத்தில். கிருஷ்ணயுகத்தில் திரேதாயுகத்தில் விஸ்வாமித்திரம் பண்ணக்கூடிய அதிராத்திரம் என்ற சோம சம்ஸ்தையை ரட்சிச்சு கொடுத்தார் ராமாவதாரத்தில். துவாபர யுகத்தில் தர்மபுத்திரம் பண்ணக்கூடிய ராஜசூயத்தில் உறுதுணையாக இருந்து இனிமேலும் இல்லைன்னு ஒரு பெரிய பெருமையை தேடி கொடுத்தார்
தர்மபுத்திரருக்கு வரக்கூடிய வேதவித்துகள் அவ்வளவேருடைய பாதத்தையும் அலம்பி அந்த தீர்த்தத்தை தன் கையால் எடுத்து சிரஸ்த புரோக்ஷணம் பண்ணிண்டு வேற யாருக்கும் கிடைக்காத பெருமையை தர்மபுத்திரருக்கு கொடுத்தாள். பிரச்சுஷியுதிஷ்டிரே ததனு ராஜசூயாத்வரம் பிரசன்ன பிருதகீபவத் சகல ராஜ கவ்யாகுலம் துவமப்பெயி ஜகத்பதே திஜபதாவனேஜாதிகம் சகர்த்த கிமுகத்யதே நிருபவரஸ்ய பாக்யோன்னதி. ஆனா மகாபலிக்கு யஜ்யவாடத்தில் தரிசனம் கொடுத்த, கூடவே இருந்த யாகத்தை பூர்த்தி பண்ணி கொடுத்த தர்மபுத்திரருக்கு யஜ்ய சம்ரக்ஷணம்னு சொன்னது ராமாவதாரத்தில் மாத்திரம்தான். விஸ்வாமித்தருடைய யாகத்தை ரட்சிச்சு கொடுத்தாள். அப்படி ரட்சிச்சு கொடுத்த உடனே எல்லா ரிஷிகளும் வந்து கொண்டாடினாலாம் ராமனை. சகத்வராட்சசான் சர்வாணி யஜ்யக்ஞான் ரகுநந்தனஹா ரிஷிபிகி பூஜிதஸ்தத்ர யதேந்திரோ விஜயீபுர. இது காயத்ரி ராமாயணத்தில் ரெண்டாவது ஸ்லோகம். சகத்வராட்சசான் சர்வாணி யஜ்யக்ஞான் ரகுநந்தனஹா ரிஷிபிகி பூஜிதஸ்தத்ர யதேந்திரோ விஜயீபுரஹா. இந்திரன் ஜெயத்தடைஞ்சு விஜயத்தோடு பிரகாசிக்கக்கூடிய சமயத்தில் எப்படி கொண்டாடப்படுவனோ அந்த மாதிரி ராமனை கொண்டாடினாலாம் ரிஷிகள்லாம். விஸ்வாமித்ரர் ஒன்றும் கொண்டாடினார்னு இங்கே சொல்லலை, பாக்கி ரிஷிகள்லாம் வந்து கொண்டாடியிருக்காள். விஸ்வாமித்ருடைய யாகத்தை ரட்சிச்சது பகவானுடைய பாலலீலை நுட்டாள் சுவாமி தேசிகன். ரகுவீர கத்தியத்தில் கிருஷ்ணலீலை நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். ராமன் பாலலீலை பண்ணதாகவே தெரியலையே, அவதாரம் பண்ணா சர்க்கத்திலேயே விஸ்வாமித்ரர் கூட்டு வந்துவிட்டாரே வால்மீகி. அவன் பாலஜி என்ன பண்ணான்? கௌமாரகேரி கோபாயித கௌஷிகாத்வரா. இப்படி ரகுவீர கத்தியத்தில் ஒரு கத்தியம், ஒரு குழந்தையுடைய விளையாட்டாட்டமா அனாயாசமா விளையாட்டுத்தனமா ரட்சிச்சுட்டாள் யாகத்தை. பெரிய காரியத்தை ரொம்ப ஈஸியா லகுவா பண்ணிவிட்டாளுங்கிறத இப்படி சொல்லியிருக்க. ஏன் ரட்சிச்சாள் யாகத்தை அப்படின்னாக்க, அதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் உண்டு. யஜ்யம் வேறு இல்லை, விஷ்ணு வேறு இல்லை, யஜ்யஸ்வரூபமாகவே. அதனால்தான் யஜ்யம்ங்கிற பதத்துக்கு விஷ்ணுன்னு அர்த்தம் பண்ணிவிட்டாள். கீதா பாஷ்யத்தில் ஆச்சாரியால் சொல்லக்கூடிய சமயத்து யஜ்யத்துக்காக செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம், அதை தவிர மீதி காரியங்கள்லாம் பந்தத்துக்கு காரணமாக இருக்கும்னா சுவாமி. யஜ்யம்னா பகவானுக்கு அர்ப்பணமாக செய்யக்கூடிய காரியம்னு அர்த்தம் பண்ணிவிட்டாள் ஆச்சாரியா. யஜ்யோ வை விஷ்ணு யஜ்யா யைவை நமுத்யச்சதே அப்படின்னு வேதம் சொல்கிறது. தன் சுரூபமாகவே யஜ்யம் இருக்கிறதுனால அந்த யஜ்யத்தை சுவாமி ரட்சிச்சால் யஜ்யராமன் என்ற திருநாமம் ஏற்பட்டது. யாக சம்ரக்ஷணம் முடிஞ்சு கொடுத்து உடனே திரும்பி கொண்டு போய் குழந்தைகளை தசரத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டியதுதானே. ஆனால் அப்படி சேர்க்காமல் என்ன பண்ணிவிட்டார், மிதிலா நகரத்துலேருந்து சீதா சுயம்பரத்துக்கு ஒரு பெரிய அழைப்பு வந்திருக்கு. அந்த கல்யாணத்தை பற்றி பேசாமல் பெரிய ஒரு தனுசு ஒன்று இருக்கா மிதிலா நகரத்தில், அது அவசியம் பார்க்க வேண்டியது. அத்புதஞ்சதனூரத்னம் தத்ரைகம் திருஷ்டுமர்ஹசி. அதாவது உலகத்தில் ரொம்ப பெருசாக இருக்கிறது, ரொம்ப சின்னதாக இருக்கிறது, சூப்பர் ரிலேட்டிவ்ஸ் ஆஃப் எனி கைண்ட் ஆல்வேஸ் ஹாவ் அன் அபைடிங் இன்ட்ரெஸ்ட் ஃபார் என்டையர் ஹியூமனிட்டி. அதனால் குழந்தைகளுக்கு எதை சொன்னால் ஆர்வம் வருமோ அந்த விஷயத்தை ஹைலைட் பண்ணி இந்த சிறந்த பார்க்கணும் அப்படின்னு சொன்னேன். நீங்கள் எப்படி சொல்கிறீங்களோ நாங்கள்லாம் கட்டுப்பட்டுருக்கோன்னு விட்டால் சுவாமியும் லக்ஷ்மணும் ஒரு 100 வண்டிகளில் ரிஷிகள்லாம் தொடர்ந்து வராலாம் விஸ்வாமித்திரோட கிளம்புற. விஸ்வாமித்திர இங்கேருந்து கிளம்பி வரும்பொழுது மிதிரைக்கு போகக்கூடிய வழியில் பல சரித்திரங்களை சொல்லிட்டு வர. இந்த சரித்திரங்கள்லாம் பெரும்பாலும் நமக்கு தெரியாத சரித்திரங்களாகவே இருக்கு. விஸ்வாமித்திர யாக சம்ரக்ஷணம் முடித்த உடனே அகல்யா சாபி மோசனம் தனுர்பங்கம் மேல சீதா கல்யாணம் இப்படி தான் நமக்கு கேட்டு கேட்டு பழக்கமாக இருக்கு. ஆனால் நிறைய கதைகள் சொல்லியிருக்கார் வால்மீகி. இந்த குழந்தைகளுக்கு பலை அதிபதை ரெண்டையும் உபதேசம் பண்ணியிருந்தாலும் கூட யாக சம்ரக்ஷணத்துக்காக அந்த மகாமந்திரங்களை உபயோகம் பண்ணுறது சரி. சாதாரண காலத்தில் இந்த குழந்தைகளுக்கு வழி நடந்த சிரமம் தெரிய வேண்டாம்னு பெரிய ஒரு சிரமம் இல்லாதபடி நிறைய கதைகள்லாம் சொல்லுவார். தன் கதையில் ஆரம்பித்தார் விஸ்வாமித்ரர். பிரம்மயோ நிர்மகானாசீத்து குஷகித் அபிவிஸ்ருதா அக்ரிஷ்ட விரத தர்மஜா சஜ்ஜன பிரதிபூஜகா. பிரம்மாவுடைய புள்ளவத்தர் குஷர்னு இருந்தார். அவருக்கு ரெண்டு விசேஷமான தன்மைகள் சொன்னார். பொறுத்தியாருக்கு சிரமம் கொடுக்காம தர்மத்தை அனுஷ்டானம் பண்ணவரான். இது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
நாம் தர்மம் அனுஷ்டிக்கிறோம் நினைச்சிருந்து வேற ஒருத்தருக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டோம்னா அந்த தர்மத்துடைய பலனே நிஷ்பலனாக போயிடுமே. ஒருத்தையாருக்கு சிரமம் கொடுக்காம ட்ரிபிகன் மிருவார் ரொம்ப அழகாக செஞ்சுவார். பூஜை பண்ணுறது ரொம்ப சுலபம், பூஜை பண்ணிக்கிற மாதிரி காட்டிக்கிறது தான் கஷ்டம். தான் பெரிய பூஜை பண்ணுறோம் நாலு பேர் பார்க்கணும்னு நினச்சார்னா உடனே ஒரு பெரிய சிஷ்ய பட்டாளமே தேவையாக இருக்குது, இங்கே பெரியவா பூஜை பண்ண போகிறா நீங்கள் வாங்கோ அப்படின்னு சொல்கிறதுக்கு யாரும் நாலு பேர் இது பப்ளிசைஸ் பண்ணுறதுக்கு தேவையாக இருக்குது. நீ மாட்டில் பூஜை பண்ணுறதா ஓசப்படாமல் யாருக்குன்னு தெரியாமல் மணி அடிக்கிற சத்தம் கூட கேட்காது. அவன் மாட்டில் காலத்தாலும் ரொம்ப பெரியவாழ்லாம் காலத்தாலும் அஞ்சு மணிக்கு எழுந்திருந்து சீக்கிரமாக ஸ்நானத்தை பண்ணி சந்தியானம் பண்ணிவிட்டு ஏழு மணிக்குள்ளே பூஜையை முடிச்சுருவா. பாக்கி இருக்கிறவாழ்லாம் விவகாரத்தில் வரத்துக்குள்ளே பூஜையை முடித்து சின்ன பூஜை புட்டியில் கட்டி ஒதுக்கி எடுத்து வச்சுருவேன். சாதுக்களையெல்லாம் பூஜை பண்ணக்கூடியவராம் இந்த குஷர். இந்த குஷருக்கு நாலு பிள்ளைகள் ஏற்பட்டார்கள். குஷாம்பம் குஷநாபம் சே அதூர்த்த ரஜசம் வசும். குஷாம்பன் குஷநாபன் அதூர்த்த ரஜசு வசு. இப்படி தீப்தியுக்தான் மகோத்சாகி சத்ரதர்ம சிகீர்ஷயா. அந்த குஷாம்பன் ஸ்தாபனம் பண்ண ஊருக்கு தான் கௌஷாம்பின்னு பேர். பழைய காலத்தில் அந்த நாடகங்கள்லாம் எடுத்து பார்த்தா கௌஷாம்பி ரொம்ப பிரசித்தமான ஊராக இருந்திருக்கு. அதே மாதிரி மகோதயம் அப்படின்னு ஒரு ஊரை குஷநாபர் ஏற்படுத்தினார். தர்மாரண்யங்கிற ஊரை அதூர்த்த ரஜஸ் ஏற்படுத்தினார். வசு கிரிவிரஜங்கிற ஊரை ஏற்படுத்தினார். இந்த கிரிவிரஜம்தான் மகத தேசத்துக்கு மாடர்ன் பீகாருக்கு ராஜதானியாக இருந்திருக்கு, ஜராசந்தனுக்கு ராஜதானியாக இருந்திருக்கு. இந்த குஷநாபருக்கு கிருதாட்சி என்ற பத்னி மூலமாக நூறு பெண்கள் பிறந்தார்கள். எல்லாரும் பரமரூபவதிகள். இந்த பரமரூபவதிகளாக இருக்கக்கூடிய பெண்களை பார்த்த உடனே வாயு பகவானுக்கு ஒரு ஆசை வந்து எங்களை என்னை விவாகம் பண்ணிக்கணும்னு வந்து அணுகினார். அவள்லாம் சொன்னால் நாங்கள்லாம் கன்னிகைகள், அப்பாவுக்கு கட்டுப்பட்டிருக்கோம், எங்கள் அப்பா எங்களை எங்கே விவாகம் பண்ணி கொடுக்குறாரோ அங்கே தான் நாங்கள் வாழ்க்கப்படுவோம், எங்களுக்குன்னு சுயமாக ஒரு இஷ்டம் ஒன்று கிடையாது இல்லை. வாயு பகவான் என்ன பண்ணுறாரு, கோபத்தால் அவளுக்கு ரூபம் மாறி போய் கோணலாக போகும்படியாக பண்ணிவிட்டார். சரீரத்தை அழுதுண்டே வந்தா அப்பாட்டு என்ன ஆயிருச்சுன்னு கேட்டார். நடந்த விஷயத்தை சொன்னேன். இந்த குழந்தைகளுக்கு உபதேசம் பண்ணிருக்கார் பாருங்க குஷநாபர். க்ஷமாதானம் க்ஷமா சத்யம் க்ஷமா யஜ்ஞஸ்ய புத்ரிகா க்ஷமா யசஹா க்ஷமா தர்மஹா க்ஷமயா விஷ்டிதம் ஜகத். அம்மா பொறுமையாக இருங்கோ. பொறுமை தான் தானத்துக்குள்ள வசந்த தானம் பொறுமை தான். தர்மங்களுக்குள்ள சிறந்த தர்மம் இந்த பொறுமை தான். பொறுமை தான் உனக்கு பெரிய கீர்த்தியை தேடி கொடுக்கும். க்ஷமாதான் க்ஷமேங்கிற பொறுமை தான் பெரிய யஜ்யத்துக்குள்ள சிறந்த யஜ்யம். பொறுத்துருக்கோ தானாக கஷ்டங்கள்லாம் நிவர்த்தி ஆகும். ஏதன் மத்தியில் சூனியின்னு ஒரு மகர்ஷி, அவருக்கு சோமதா என்ற ஒரு பத்தி அமைஞ்சாள். ஊர்மிளா என்ற அப்சரஸ்திரியுடைய பெண் அவள். சோமதானாமபத்ரம் தே ஊர்மிளா தனயா ததா. அவ மூலமா மானசீகமா ஒரு புத்திரன் பிறந்தான் சூரிக்கு, பிரம்மதத்தன்னு பேரு. மானசம் சூரியனசுதம். அந்த பிரம்மதத்தனுக்கு இந்த நூறு பெண்களையும் விவாகம் பண்ணி கொடுத்தார் குஷநாபர். கல்யாணமான உடனே பாணிகிரகணம் பண்ணி பர்த்தாவுடைய ஸ்பர்ஷம் பட்ட உடனே சரீரத்தில் இருக்கக்கூடிய கோணம்லாம் மாறிப்படுத்தி வாழ்க்கை. அப்புறமா காலக்கிரமத்தில் குஷநாபருக்கு ஒரு புள்ள பிறந்த, அவர் தான் காதி. காதின்னு பேர். எங்கள் அப்பா காதி பரமதார்மிகருங்கிறார் விஸ்வாமித்ரர். சபிதா மம குத்த காதி பரமதார்மிகா குஷவம்ச பிரசூதோஸ்மி கௌஷிகோ ரகுநந்தனா. குஷவம்சத்தில் பிறந்தவன் தான் கௌஷிகன்னு பேர். எங்கள் அக்கா ஒத்தி காதி மகாராஜாவுக்கு விஸ்வாமித்ரர் பிறக்கிறதுக்கு முன்னாடி சத்யவதினு ஒரு பெண் பிறந்தேன். அந்த சத்யவதியை ரிச்சிகர் என்ற மகர்ஷிக்கு விவாகம் பண்ணி கொடுத்தேன். அவ பரமபதிவிரத பர்த்தாவோடு சேர்ந்து இவள் புண்ணியலோகம் போய் சேர்ந்துவிட்டாள். மனுஷலோகத்தில் ஒரு நதியாக கௌஷிகி பரமோதாரா பரம உதாரமான ஒரு ரிஷியாக மாறிவிட்டாள், ஒரு நதியாக மாறிவிட்டாள் அவள். மகா பதிவிரதைகள் தான் இப்படி நதியாக மாறுவார்கள்னு தேஜூர் சாஸ்திரிவாள் தன்னுடைய புஸ்தகத்தில் வியாக்கியானத்தில் எழுதியிருக்காள். அது ரெண்டு இடங்கள்ல தெரிகிறது. இந்த சத்யவதி கௌஷிகி குஷவம்சத்தில் பிறந்த பெண்ணோனோ அதனால் நதிக்கு கௌஷிகின்னு பேர் வந்துடுச்சு. அதே மாதிரி பாகவதத்தில் பார்த்தேன்னா பகவான் கபிலவாசதேவ மூர்த்தியாக அவதாரம் பண்ண பிரபுவுக்கு தாயாராக அமைஞ்ச தேவகூதி
அவள் ஒரு பெரிய நதியாக மாறிவிட்டாள்னு பாகவதத்தில் இருக்கு. இது மகாபதிபதிகளுக்கு மாத்திரம் கிடைக்கக்கூடிய பாக்கியம். அந்த கௌஷிகி தான் இன்னைக்கு மாடர்ன் பார்லன்ஸில் கோஷி கோஷின்னு சொல்கிறோம். இந்த கௌஷிகி நதியோட தீர்த்தத்தை கையில் எடுத்துன்னா இந்த ரிஷி புத்திரனாக சமீகருடைய புத்திரனாக இருக்கக்கூடிய சிங்கி பரீட்சத்துக்கு சாபம் கொடுத்தாருன்னு பாகவதத்தில் இருக்கு. கௌஷிக்யா ப உபஸ்பிருஷ்ய வாஹக்வஜ்ரம் விசசர்ஜா இப்படி சொல்லிகிட்டே வரும்பொழுது ராத்திரி ஆயிடுத்து, நீ கொஞ்சம் விசாந்தி பண்ணிக்கோன்னு விட்ட. அப்புறம் உபாஸ்யரா திரிசேஷம் தூ ஷோணாகூலே மகர்ஷிபிகி பிரபாதாயாம் துஷர்வர்யாம் விஸ்வாமித்ரோபியபாஷத. 35வது சர்க்கம் ஆரம்பம். ராத்திரி தங்கிவிட்டு கார்த்தால் எழுந்து சுவாமியும் லட்சுமணியும் எழுப்பி மேலே கிளம்பி தொடர்ந்து யாத்திரையை பண்ணோம். இவ கங்கையை தாண்டிண்டு போகும்படியாக இருக்கு. அந்த கங்கையுடைய கதையை சொல்லணும்னு கேட்டபொழுது கங்காதேவியோடு சேர்ந்து கங்கையுடைய தங்கையாக தோன்றினவள் தான் பார்வதி தேவி. பார்வதிக்கும் பரமேஸ்வரனுக்கும் புத்திரனாக சாட்சாத் சுப்பிரமணிய சுவாமி ஏற்பட்ட குமார சம்பவத்தை 37வது சர்க்கத்தில் சொல்லி அதுக்கு மேலே ஒரு 7 சர்க்கங்கள் கங்காவதரண சரித்திரம். கங்கை எப்படி பூலோகத்தில் ஓட ஆரம்பித்தாள், சகரபுத்திரன் சகரபுத்திரர்கள் 60,000 பேரும் சாம்பலாக போன பொழுது அவளை உத்தாரணம் பண்ணுறதுக்காக பகீரத்தனுடைய தபஸால அது மட்டும் பூலோகத்தில் ஓடாது, கங்கை பூலோகத்தில் எப்படி ஓட ஆரம்பித்தாள்னு 38-44 பரியந்தும் அந்த சரித்திரம். மொத்தமாக 35-44 10 சர்க்கங்களையும் பாராயணம் பண்ணுறது வழக்கம் பித்ரு தினங்களில். அந்த சரித்திரங்கள்லாம் நாளைக்கு ஆரம்பித்து சொல்கிறேன். இன்னைக்கு அனுக்கிரமணிக்கா ரூபத்தில் குமார சம்பவத்தையும் கங்காவதரணத்தையும் டச் பண்ணி ஆயிடுச்சு. ஏன்னா இன்னைக்கு கிருத்திகையாக இருக்குங்கிறதுனால குமார சம்பவத்தை டச் பண்ணது விசேஷம். அமாவாசையாக இருக்குது, தர்ஷ புண்ணியகாலமாக இருக்குது. இந்த பித்து தினங்களில் போய் கங்காவதரண சரித்திரத்தை யார் கேட்குறாளோ, யார் கேட்கும்படியாக செய்கிறாளோ, பிதர்கள் தேவதைகளெல்லாம் திருப்தி அடைகிறாள். ரொம்ப விசேஷமாக 3 ஸ்லோகங்கள் பரிசுதி சொன்னாள். சர்வ பாபங்களும் நசிச்சு போயிடுறது, ஆயுஷும் கீர்த்தியும் அபிவிருத்தியாகிறது. யஸ்ராவயதி விப்ரேஷு க்ஷத்ரியேஷு இதரேஷு ச தன்யம் யசஸ்யமாயுஷ்யம் புத்ரியம் ஸ்வர்க்யமதீவ ச. யஸ்ராவயதி விப்ரேஷு க்ஷத்ரியேஷு இதரேஷு ச பிரியந்தே பிதரஸ்தஸ்ய பிரியந்தே தெய்வதானி ச இதமாக்யானமவ்யக்ரஹ கங்காவதரணம் சுபம் யஸ்ருணோதி ச காகுத்ஸ்த சர்வான் காமானவாப்னுயாத். சர்வே பாபா பிரணஷ்யந்தி ஆஹயுஹு கீர்த்திஸ்ச வர்தத்தே. சர்வ பாபங்களும் நசிச்சு போகிறது, ஆயுஷும் கீர்த்தியும் அபிவிருத்தியாகுதுன்னு வால்மீகி சொன்ன ரீதியில் சங்கேபமாக இன்னைக்கு இந்த குமார சம்பவத்தையும் கங்காவதனத்தையும் ஸ்மரணம் பண்ணி சங்கேபமாக சிரவணம் பண்ண பக்தர்கள் எல்லாருக்கும் சகல க்ஷேமங்களும், முருகனுடைய பிரசாதத்தால் இந்த கங்கா மாதாவுடைய பிரசாதத்தால் சகல க்ஷேமங்களும் ஏற்பட்டு ஆயுசெல்லாம் தீர்க்கமாக அபிவிருத்தியாகி ஆரோக்கியங்கள்லாம் ஏற்பட்டு பாபங்கள்லாம் நசிச்சு போய் பிதர்களுடைய திருப்தியும் ஏற்பட்டு முருகனுடைய அனுகிரகமும் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு பிரார்த்திச்சு இப்போ பூர்த்தி பண்ணிக்கிறது. நாளைக்கு பகவானுடைய கிருப்பையில் மேலே இந்த குமார சம்பவத்தில் ஆரம்பித்து மேலே கங்காவதரணம் எல்லாம் சொல்லி அகல்யா சாப விமோச்சனம் தனுர்பங்கம் சீதா கல்யாண பரியந்தம் நாளைக்கு கொண்டு போய் சுவாமி சேர்க்கணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டுருக்கு. எல்லாரும் சகாலத்தில் சன்னிகிதாளாக இருந்து சிரவணம் பண்ணி பரமக்ஷேமத்தடைகிறது. ஐரண துர்மத சத்ருவதோதித துர்தர நிர்ஜர சக்தி மிருதே சதுர விசார துரீண மகாசிவதூத கிருத பிரமதாதிபதே துரித துரீக துராசய துர்மதி தஹனவதூத கிருதாந்தமதே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்த்தினி ரம்ய கபர்த்தினி சைன சுதே பாபபவதாபர கோபசமனார்த்தாஸ்வாசகர பாசமிருதுஹாச ருசிராஸ்யம் ரோகஜய போக பய வேகஹரமேகம் வாதபுரநாதமிமமாதநூஹ்ருதப்ஜே நித்யன்னதத்ரே ச மஹீசுரேப்யஹ நித்யம் திவிஸ்தைஹி நிஷிபூஜிதாய
मात्रा च पित्रा च तथा उद्धवेन संपूजितायास्तु नमो नमस्ते नारायण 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 मंगलम कौसलेन्द्राय महनीय गुणात्मने चक्रवर्ती तनुजाय सार्वभौमाय मंगलम मंगलम मस्करीन्द्राय महनीय गुणात्मने अनंतरामयतगे श्रवणानंददायिने शुकशास्त्र स्वरूपाय पारायण परागच रामचंद्राश्रयाख्याय संयमीन्द्राय मंगलम कांचनाद्रिनिभांगाय वांछितहर्तप्रदायिने अंजना भाग्य रूपाय आंजनेयाय मंगलम जानकी कांत स्मरणम जय जय राम राम श्री सद्गुरु स्वामिनः जय स्वस्ति प्रजाभ्यः परिपालयन्तां न्याय्येन मार्गेण मही महीशाः गोब्राह्मणेभ्यः शुभमस्तु नित्यं लोका समस्ता सुखिनो भवन्तु श्रीरामचंद्रः श्रुतपारिजातः समस्तकल्याणगुणाभिरामः सीतामुखाम्बोरुकचञ्चरीकः निरन्तरं मङ्गलमाचनोतु कायेन वाचा मनसा इन्द्रियैर्वा बुद्ध्या आत्मना वा प्रकृते स्वभावात् करोमि यद्यत् सकलं परस्मै नारायणाय इति समर्पयामि त्वदीयं वस्तु राजेन्द्रा तुभ्यमेव समर्पये तेन त्वदङ्घ्रिकमले रतिं मे यच्छ शाश्वतीम् यदक्षरपदभ्रष्टं मात्रा हीनं तु यद्भवेत् तत्सर्वं क्षम्यतां देव नारायण नमोऽस्तु ते विसर्गबिन्दुमात्राश्च पदपादाक्षराणि च न्यूनानि चातिरिक्तानि क्षमस्व पुरुषोत्तम क्षमस्व रघुनन्दन क्षमस्व गुरुसत्तम क्षमस्व हरिसत्तम यज्ञेशाच्युत गोविन्द माधवानन्तकेशव कृष्णविष्णो ऋषिकेश वासुदेव नमोऽस्तु ते श्रीहरये नमः गुरुवायुरप्प शरणं नारायण अखिलगुरो भगवन् नमस्ते वासुदेव कामाक्षी गुरुमूर्ते त्वां नमामि कामाक्षी गुरुवर्य पादुके शरणं।